ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். உங்களோடு கூட இருந்து இந்த மாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையோடு இருப்பது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். நாம் இருக்கிற நேரத்தை கர்த்தருடைய வார்த்தைக்கு பயன்படுத்துவோம். ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க போகிறோம். வசனத்தை வாசிக்க போவோம். 24:3 வாசிங்க. மத்தேயு 24:3 கர்த்தராகிய இயேசுவின் சரீரத்தை காணாமல் 24:3 பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். நல்ல தகப்பனே, යහපත් පියාණනි, சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, සර්ව බලධාරී දෙවියන් වහන්සේ, நாளுக்காக உமக்கு நன்றி. දවස් නිසා ඔබට ස්තුතියි. நீர் கூடி வரும்படி எங்களுக்கு பாராட்டி இருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். මෙතනට රැස් වෙන්න ඔබ දුන්නා වූ දයාව නිසා ස්තුතියි. இந்த ராத்திரி வேளை மாலை வேளையில் எங்களோடு கூட பேசுகிறார். මේ සවස් කාලේදී ඔබ වහන්සේ අපිට කතා நாங்கள் කළා. தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை எங்களுக்கு கற்றுத் தருகிறார். අපි දැනගත යුතු දේවල් අපිට ඉගෙනුව මැනව. உம்மை சந்திக்கும்படி எங்களை உருவாக்குகிறார். ඔබ මුණ ගැසීමට අපිව සෑදුව මැනව. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரோடும் கர்த்தர் பேசுகிறார். ඇවිත් ඉන්න හැම කෙනා සමග ස්වාමීනි ඔබ කතා කළා. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් පියාණනි. அல்லேலூயா. හalleluya. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே මතෙව් සුභාරංචිය 24 වෙනි පදයේදී சீஷர்கள் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். ගෝලයන් යේසුස් වහන්සේ දැස බලමින් ප්‍රශ්නයක් අහනවා. அவருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னவென்று கேட்டார்கள். ඔබගේ පැමිණීමටත් ලෝකාන්තිමයටත් තියෙන ලකුණු මොනවද කියලා. அடுத்து ரெண்டு முக்கியமான விஷயம் நடக்க போகிறது. ඊළඟට වැදගත් කාරණා දෙකක් සිද්ධ වෙන්න යනවා. ஒன்று இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, එකක් යේසුස් වහන්සේගේ පැමිණීම, அதை ஒட்டி உலகத்தின் முடிவு. ඊට පස්සේ ලෝකයේ අවසානය. பூமியின் முடிவு வேறு, உலகத்தின் முடிவு வேறு. පොළවේ අවසානය වෙනස්, ලෝකයේ අවසානය වෙනස්. நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ඔබ මේක පටලවා ගන්න එපා. பூமி வேறு, உலகம் வேறு. පොළව වෙනයි, ලෝකය වෙනයි. நீங்க பைபிள்ல இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா எர்த் வேர்ல்ட் அப்படின்னு ரெண்டு வேர்ட் யூஸ் பண்ணுவாங்க. ඉංග්‍රීසි භාෂාවෙන් සිංහල භාෂාවෙන් පොළව සහ ලෝකය කියන භාෂා වචන දෙකම භාවිත කරලා තියෙනවා. பூமினா இப்ப நீங்க பாக்குற உருண்டை, நீங்க எர்த்னு சொல்றீங்களா, அதான் பூமி. පොළව කියන්නේ පෘථුවිය. අපි මේ දකින අපේ ඇහැට පේන පෘථුවිය. அதுல உள்ள காரியங்கள் இருக்குல்ல, அந்த பூமிக்குள்ள இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் உலகம். ඒ පෘථුවිය ඇතුලේ තියෙන කාරණාවට තමයි අපි ලෝකය කියලා කියන්නේ. மக்கள் இருக்கிறாங்க, மிருகங்கள் இருக்கு, மரம் செடி கொடி, இதுக்கு பேர் தான் உலகம். මිනිස්සු ඉන්නවා, සතුන් ඉන්නවා, ගස්වැල් තියෙනවා, මේකට තමයි ලෝකය කියලා කියන්නේ. அதனால தான் நமக்குள்ள உலகம் வரக்கூடாதுன்னு சொல்றோம். ඒ නිසා තමයි අපි කියන්නේ අපි තුරට ලෝකයේ ඇතුල් වෙන්න හොඳ නැහැ කියලා. பூமி வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றது. පොළව ඇතුල් වෙන්න හොඳ නැහැ කියලා අපි කියන්නේ නැහැ. உலகத்தில் உண்டானவைகள்னு சொல்றோம். ලෝකයෙන් ඇතිවෙච්ච දේවල් කියලා අපි කියනවා. அதாவது கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இவைகளெல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். ජීවිතයේ ආකාරකම, ඇස්වල තෘෂ්ණාව, මාංශයේ තෘෂ්ණාව කියලා අපි කියන්නේ මේක ලෝකයෙන් පැමිණෙනා වූ දේවල් නිසා. இதெல்லாம் மனுஷங்கிட்ட இருந்து வர்றது. මේවා මිනිස්සුන්ගෙන් අපිට එන දේවල්. அப்ப ஆண்டவர்ட்ட என்ன செய்யும் கேக்குறாங்க அப்படின்னா, ඒතකොට දෙවියන් වහන්සේගෙන් මේගොල්ලෝ මොනවද உங்களுடைய අහන්නේ? வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம். ඔබේ පැමිණීමටත් ලෝකයේ අවසානයටත් තියෙන ලක්ෂණ මොනවද කියලා. நல்லா புரிஞ்சுக்கோங்க. හොඳට තේරුම් ගන්න. இந்த பூமி இன்னைக்கு நாளைக்கு அழியாது. මේ පොළව අදහෙට විනාශ වෙන්නේ නැහැ. குறைஞ்சபட்சம் 1000 வருஷம் இங்க இருந்தது பூமி. අඩුම තරමේ තව 1000වත් මේ පොළව තියෙයි, පෘථිවිය තියෙවි. நான் சொல்றது இன்னைக்கு வருகை வந்து මම කියන්නේ අද උන්වහන්සේගේ පැමිණීම நாம இயேசு සිදුවනවා. கிறிஸ்துவோட போயிட்டோம்னா, අපි යේසුස් වහන්සේ සමග ගියොත් அதுக்கப்புறம் இந்த பூமி குறைஞ்சபட்சம் 1000 வருஷம் இருக்கும். ඊට පස්සෙත් මේ පෘථිවිය අඩුම තරමේ අවුරුදු 1000ක් තියෙනවා. அதுக்கப்புறம் இன்னும் இருக்கு. ඊට පස්සේ තවත් තියෙනවා. நான் சொல்றது மினிமம். මම කියන්නේ අවමයි. அதனால இந்த பூமி இப்ப அழியாது. ඒ නිසා මේ පොළව දැන් විනාශ වෙන්නේ නැහැ. உலகத்தின் முடிவு தான் வேற. ලෝකයේ අවසානය කියන්නේ වෙනයි. இப்போ நோவா காலத்துல, නොවාගේ කාලේ ஜல பிரளயத்துல ජල ගැල්මේදී ஜனங்க எல்லாம் அழிக்கப்பட்டாங்க. මුළු සෙනගම විනාශ වුණා. அதுக்கு பேர் தான் உலகத்தின் முடிவு. ඒක තමයි ලෝකයේ අවසානය. திருப்பி இதே பூமியில திருப்பி எல்லாம் மீண்டுமாக உயிர் பெற்றாங்க. නැවත මේ පොළවේම ඒ සියලු දෙනා නැවත පණ ගන්නු ලැබුවා. அதனால தான் இயேசு சொன்னாரு, நோவாவின் காலத்துல எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். ඒ නිසා තමයි යේසුස් වහන්සේ කිව්වේ නෝවාගේ කාලේ කොහොමද සිදුුනේ ඒ වගේ තමයි මනුෂ්‍ය පුත්‍රයාගේ ඊමේකෙත් සිද්ධ වෙන්නේ කියලා. இப்போ உலகத்தின் முடிவு என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும் දැන් நினைக்கிறேன். ලෝකයේ අවසානය මොකද්ද කියන එක ඔබට තේරිලා ඇති. இப்போ நம்ம பார்க்க போறது දැන් අපි බලන්න යන්නේ அந்த கேள்விக்கான பதில் பார்ப்போம். ඒ ප්‍රශ්නයට උත්තරයක් අපි බලන්න යනවා. இயேசுவின் வருகையும் යේසුස් වහන්සේගේ පැමිණීම உலகத்தின் முடிவும் ලෝකයේ අවසානය சம்பவிக்க போகிறது. සිද්ධ වෙන්න යනවා. அதற்கு இயேசு சில அடையாளங்களை சொல்லுவார். ඒකට යේසුස් වහන්සේ සමහර ලකුණු කිව්වා. அந்த அடையாளங்கள் ரெண்டு வகையா இருக்கிறது. ඒ ලකුණු වර්ග දෙකක්. ஒன்று சபைக்குள்ள இருக்கிறது, එකක් සභාව ඇතුලේ තිබෙනවා. இன்னொன்று சபைக்கு வெளியில் இருக்கிறது. අනිත් එක සභාවෙන් පිට තිබෙනවා. நம்ம ரெண்டுத்தையுமே பார்க்க போறோம். අපි මේ දෙකම අද දවසේ බලන්න යනවා. இப்போ
சபைக்கு வெளியே இருக்கிற அடையாளங்கள் சொல்றோம்னா දැන් සභාවෙන් පිට තියෙන ලකුණු අපි කියනවා නම් பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள் இதெல்லாம் சபைக்கு வெளியே இருக்கிற அடையாளம். සාගත වසංගත මේ ඔක්කොම සභාවෙන් පිට තියෙන யுத்தங்கள் இதெல்லாம் வெளியே இருக்கிற அடையாளம். යුද්ධ පවා සභාවෙන් පිට තියෙන ලකුණු. அதே மாதிரி சபைக்கு உள்ளேயும் அடையாளம். ඒ වගේම සභාව ඇතුළත ලකුණු තිබෙනවා. அதுதான் ரொம்ப முக்கியம். ඒක තමයි අනිත් වැදගත්. சபை நடக்கிற வெளியே இருக்கிற அடையாளம்ங்கிறது நமக்கு பார்க்கிறதுக்கு கத்தர் கொடுத்திருக்கிறார். එළිය පිටින් සිද්ධ වෙන ලකුණු අපිට දකින්න දෙවියන් වහන්සේ දීලා තියෙනවා. சபைக்கு உள்ள இருக்கிற அடையாளம் நாம திருந்தத்துக்காக கொடுத்திருக்கிறார். සභාවේ ඇතුළත තියෙන ලකුණු අපිට දීලා තියෙන්නේ අපි හැදෙන්න ඕන නිසා. இந்த செல்போன் எல்லாம் கொஞ்சம் மியூட்ல போடுறீங்களா ப்ளீஸ்? ඔයගලගේ ෆෝන්ස් ඔක්කොම සයිලන්ට් කරන්න පුළුවන්. ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. මොකද අතට අරගෙන ෆෝන් එක බලන්න සයිලන්ට් එක. அது எனக்கு கொஞ்சம் மென்டலி அப்செட் ஆகுது. ඒක එහෙම සද්ද එනකොට මට පොඩ්ඩක් මානසික වදයක්. அது எனக்கு என்னமோ எனக்கு செய்தி கொடுக்கும்போது இந்த மாதிரி செல்போன் ஏதாவது சர்ச்சுக்குள்ள அடிச்சா எனக்கு அது ஒரு ஒழுங்கினமா தெரியுது. දේශනා කරන වෙලාවදී සභාව ඇතුලේ ෆෝන් එකක් විවුණොත් ඒක අපිලිවෙලක් ඇටදයි මට පේන්නේ. சோ உங்க போனை கொஞ்சம் மியூட்ல போடுங்க. ඒ නිසා ඔබගේ දුරකථන සයිලන්ට් කරගන්න. கூட்டம் முடிஞ்சா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நீங்க மியூட் எடுத்துருங்க. දැස්වින් ඉවරනකොට මම මතක් කරන්නම් ඔබ සයිලන්ට් එක අරින්න. சரியா? හරිද? சரி, போவோமா செய்திக்குள்ள? අපි දේ පණිවිඩයට යමුද? கவனிங்க. අවධානයෙන් ඉන්න. அப்ப நம்ம சபைக்குள்ள இருக்கிற அடையாளம் ரொம்ப முக்கியமா இருக்கு. අපිට අපේ සභාව ඇතුලේ තියෙන ලකුණු හරි වැදගත්. முதலாவது அதை பார்த்துட்டு ඉස්සෙල්ලාම අපි ඒක බලලා கடைசியா අන්තිමට சபைக்கு வெளியே இருக்கிற அடையாளத்தையும் நம்ம பார்த்துட்டு முடிக்கலாம். සභාවෙන් පිට තියෙන ලකුණු බලලා අපි ඉවර කරමු. இந்த கேள்வியை கேட்ட உடனே මේ ප්‍රශ්නේ අහපු ගමන් ஆண்டவர் என்ன பண்றாரு? மூன்று முக்கியமான காரியங்களை எச்சரிப்பாக சொல்லுவார். දෙවියන් වහන්සේ වැදගත් කාරණා තුනක් අනතුරු හැඟවීමක් හැටියට කියනවා. அந்த மத்திய 24 அதிகாரத்துல மட்டுமே ඒ මත 24 වෙනි පරිච්ඡේදයේ පමණක් மூன்று முக்கியமான எச்சரிப்புகளை கொடுக்கிறார். වැදගත් අනතුරු හැඟවීම් තුනක් උන්වහන්සේ කතා அதுதான் කරනවා. இப்ப நம்ம பார்க்க போறோம். ඒක තමයි අපි අද දවසේ முதலாவது බලන්නේ. வாசிங்க. පළමුවෙන්ම කියවන්න 24 அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. 4 5 ரெண்டு வசனத்தை வாசிங்க. 24 වෙනි පදයේ 4 සහ 5 යන පද දෙක කියවන්න. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். முதலாவது ஆண்டவர் சொல்ற எச்சரிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, පළමුවෙන්ම දෙවියන් වහන්සේ කතා කරන්නා වූ අනතුරු හැඟවීම මොකක්ද නම් அநேகர் வந்து உங்களை வஞ்சிப்பார்கள். බොහෝ අය පැමිණ නුඹලාව මුලා කරනවා, රවට්ටනවා කියලා තියෙනවා. அந்த வஞ்சித்தல்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ඒ මුලා කිරීම තමයි වැදගත්ම දේ. இந்த வஞ்சித்தல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, මේ මුලා කිරීම කොහෙද තියෙන්නේ? முதல்ல පළමුවෙන්ම பழம் சாப்பிட்டாங்க இல்லையா ஏதேனுக்குள்ள, ඒදන් උයනේදී ඒ ගෙඩිය කෑව නේද? அந்த பழம் சாப்பிட்ட உடனே ஆதாம் சொன்ன வார்த்தை, ඒ ගෙඩිය කාපු ගමන් ආදම් කියපු වචනය ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தாள்னு. ස්ත්‍රිය මාව මුලා කළා, රැවට්ටුවා කියලා කිව්වා. அதாவது சாரி புசிக்க கொடுத்தாள்னு இருக்கு. ඇය මට මේක කන්න දුන්නායි කියලා තියෙනවා. அவங்க சொல்றாங்க, ஏவாள் சொல்றாங்க, ඒවා කියනවා சர்ப்பம் என்னை வஞ்சித்ததுன்னு. සර්පයා මාව රැවට්ටුවායි කියලා ඒව කියනවා. இதுதான் முதலாவது வஞ்சிக்கிறதுன்னு சொல்லப்படுறது. මෙතන තමයි මුලින්ම මේ රැවටීම ගැන කතා කරන්නේ. அப்ப வஞ்சித்தல் என்றால் என்ன? එතකොට මේ රැවටීම කියන්නේ මොකක්ද? 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது දෙවෙනි කොරින්ති 11 වෙනි පරිච්ඡේදයේ 2-3 පදවල කියවද්දී பவுல் அந்த வஞ்சிக்கிறதுக்கான விளக்கத்தை சொல்றாரு. පෞල්තුමා ඒ රැවටීම නැවත මුලා කිරීමට අදාළ විග්‍රහය දෙනවා. இதே உதாரணத்தை வச்சு பவுல் சொல்றாரு. මේ උදාහරණයම අරගෙන පෞල්තුමා කතා කරනවා. 3-4 வசனங்களை வாசிங்க முதல்ல. 3 සහ 4 පද කියවන්න. දෙවෙනි 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம் வாசி. දෙවෙනි කොරින්ති 11 වෙනි පරිච්ඡේදයේ 3 වෙනි සහ 4 වෙනි පද කියවන්න. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையின்றி விழுங்கும்படி கெடுக்கப்படும் என்று பயந்திருக்கிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, මේ වචනේ මොනවද අපිට කියන්නේ? சர்ப்பமானது ஸ்திரீயானவளை எப்படி வஞ்சித்ததோ සර්පයා ඒවව කෙලසට රැවටුවේ. அதே மாதிரி ඒ ආකාරයෙන් உங்க இருதயமும் ඔබේ හදවතත් கிறிஸ்துவை பற்றின உண்மையினின்று விலகப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன். ක්‍රිස්තුස් වහන්සේගේ සැබෑව කියන දේන් ඔබගේ හදවත ඈත් වෙයිදෝ කියන බයක් මට තිබෙනවා. அன்னைக்கு எப்படி இந்த சர்ப்பம் வந்தது முதலாவது வஞ்சித்தலாக இருந்ததோ, එදා ඒ සර්පයා කොහොමද පළමුවෙන්ම කරපු දේ පළමු රැවටීම බවට පත් இன்னைக்கு වුණා. சபைக்குள்ள இருக்கிற பிரதானமான வஞ்சித்தல் என்பது உபதேச பிழை. අද සභාව ඇතුලේ තියෙන ප්‍රධානම රැවටීම මුලා කිරීම තමයි වැරදි ඉගැන්වීම.
கள்ள உபதேசத்தை கண்டுபிடிச்சிடலாம். වැරදි හොර ඉගැන්වීම හොයා ගන්න இப்ப පුළුවන්. யாராவது வந்து உங்கள்ட்ட சொல்லுவாங்க, දැන් කවුරුහරි කෙනෙක් ඔබට අවිල කියනවා. இயேசு தெய்வம் இல்ல, යේසුස් වහන්සේ දෙවියන් யெகோவா වහන්සේ. மட்டும் தெய்வம் பா. යෙහෝවා පමණක් දෙවියන් වහන්සේ කියලා நீங்க කියනවා. கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ඔබට ඒක ලේසියෙන් හඳුනා ගන්න පුළුවන්. ஒரு சிலர் வருவாங்க, තවත් සමහර අය එනවා. இயேசு கிறிஸ்து மட்டும் தான் இருக்கிறாரு, යේසුස් වහන්සේ විතරයි ඉන්නේ. பிதான்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. පියාණන් වහන්සේ කියලා කෙනෙක් නැහැ. இவங்களையும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். මේ අයවත් ඔබට හඳුනා ගන්න පුළුවන්. இன்னொரு கூட்டம் இருக்கு, තවත් කණ්ඩායමක් ඉන්නවා. பரிசுத்த ஆவியானவரே இல்ல, ශුද්ධාත්මයන් වහන්සේ කියලා කෙනෙක් නැහැ. அது ஒரு பவர், ඒක නිකම් බලයක්. ஆள் தத்துவம் கிடையாது. ඒකට පුද්ගලිකත්වයක් නැහැ. அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ඒකත් අපිට හඳුනා ගන්න පුළුවන්. இதெல்லாம் நேரடியா உபதேச பிழை. මේවා කෙලින්ම තියෙන වැරදි ඉගැන්වීම්. ஆனா இதையும் வஞ்சிக்கப்படுறவங்க இருக்காங்க. නමුත් මේකටත් රැවටෙන අය ඉන්නවා. ஆனா இதை விட மோசம் என்னன்னா, නමුත් ඊටත් වඩා දරුණු භයානක දේ මොකක්ද? சபைக்குள்ள இருக்கிற கள்ள உபதேசம் என்னன்னே தெரியாம உட்கார்ந்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. සභාව ඇතුලේ තියෙන වැරදි ඉගැන්වීම මොකක්ද කියලා දන්නේ නැති සෙනඟක් සභාව ඇතුලේ நீங்க වාඩි எப்படி வஞ்சிக்கப்படுறீங்கன்னு தெரியாமலேயே வஞ்சிக்கப்படுறவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. අද කොහොමද මම රැවටෙන්නේ කියලා දන්නේවත් නැතුව රැවටිලා ඉන්න සෙනඟක් සභාවේ இதுதான் තියෙනවා. இருக்கிறதே டேஞ்சர் இப்ப. මේක තමයි දැන් තියෙන භයානකම දේ. இப்ப சபைக்குள்ள සභාව ඇතුලේ வசனத்தை தப்பா போதிக்கிறது வேற, වචනය වැරදියට දේශනා කිරීම වෙනස්. வசனத்தை வஞ்சிக்கிற மாதிரி போதிக்கிறது வேற. වචනය රැවටිලි සාගතව හරවල කතා කරන இப்ப அந்த பழத்தை அவன் சாப்பிட சொன்னா, දැන් මේ ගෙඩියට කන්න කියලා කිව්වා. இது அப்படியே ஆப்போசிட்டான உபதேசம். මේක හරියටම ඒකටම විරුද්ධ ඉගැන්වීම. இயேசு சாப்பிட வேணாம்னு சொன்னாரு, යේසුස් වහන්සේ කන්න එපා කියලා කිව්වා. சர்ப்பம் சாப்பிட சொல்லுது. සර්පයා කන්න කියලා කිව්වා. ஆனா அதை சாப்பிட சொல்றதுக்கு செய்யற வேலை என்னன்னா, නමුත් ඒක කන්න කියන්න ඉස්සලා அந்த කරන பழம் වැඩේ பார்வைக்கு இன்பம், புசிப்புக்கு நல்லது, இச்சிக்கத்தக்கதா இருக்கிறது. ඒ ගෙඩිය බැලීමට ප්‍රියමනාපයි රසවත් ඒ වගේම බලන්න ආසයි කියලා එක කියනවා. இதே தான் இப்ப சபைக்குள்ள இருக்கு. මේක තමයි දැන් සභාව ඇතුලේ உங்களுக்கு තියෙන්නේ. கொடுக்கப்படுகிற உபதேசம் ඔබට දෙනු ලබන ඉගැන්වීම உங்கள் மாம்சத்தை இச்சிக்கத்தக்கதான உபதேசம். ඔබගේ මාංශය තෘප්තිමත් කරන්නා වූ ඉගැන්වීම. காதுக்கினிய பிரசங்கம். ඔබගේ කනට මිහිරි දේශන. இந்த பூமியில உங்களை ஆசீர்வாதமா வைக்கிறதுக்கான உபதேசம். මේ පොළොවේ ඔබ ආශිර්වාදයෙන් තියනවායි කියන ඉගැන්වීම. உங்களை பணக்காரராக்குற உபதேசம். ඔබව සල්ලිකාරයන් කරන உங்க ඉගැන්වීම. வியாபாரத்தை பெருகப்படுகிற உபதேசம். ඔබගේ ව්‍යාපාරය වැඩි කරන ඉගැන්වීම. பூமியில உங்களை புகழ்ச்சியாக வைக்கிற உபதேசம். පොළොවේ ඔබව ප්‍රසිද්ධ කරන්නා වූ ඉගැන්වීම. இப்போ உங்களுக்கு இதெல்லாம் தப்புனே தெரியாது, அதான் பிரச்சனையே இருக்கு. දැන් මේවා වැරදි කියලාවත් ඔබ දන්නේ නැහැ. ඒක තමයි ප්‍රශ්නය. இப்போ உங்க பார்வைக்கு நான் தான் பைத்தியக்கார மாதிரி இருக்கேன், දැන් ඔබ බලන විදිය මට පිස්සු වගේ තමයි ඔබට පේන්නේ. அல்லது நான் தான் தப்பா சொல்ற மாதிரி මොකද இருக்கு. මම නිකන් මේක වැරදි කියනවා වගේ තමයි ඔබට පේන්නේ. அப்ப உலகத்துல ஆசீர்வாதம் இல்லையா? එහෙනම් ලෝකේ අපිට ආශිර්වාද நம்ம නැහැ. வியாபாரம் ஆசீர்வாதமா இருக்கக்கூடாதா? අපේ ව්‍යාපාර ආශිර්වාද ලබන්න හොඳ නැද්ද? உங்களுக்கு ஒண்ணு புரியல. ඔබට එකක් තේරුන්නේ නැහැ. இப்போ உலகத்தார் ஒருத்தர் இருக்கிறார், දැන් ලෝකයේ කෙනෙක් අපි ගමු. இயேசு அறியாதவர். යේසුස් වහන්සේව දන්නේ உங்களை නැහැ. விட அவர் வியாபாரம் ஆசீர்வாதமா இருக்கு. ඔයාට වඩා එයාගේ ව්‍යාපාරය ආශිර්වාද වෙලා. அப்ப அந்த ஆசீர்வாதத்துக்கு யார் காரணம்? එතකොට ඒ ආශිර්වාදේ කවුද හේතුව? நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். මම කියන්නේ ඔබට තේරෙන්නේ නැති කියලා මම හිතනවා. இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காகத்தான் சிலுவையில் அறையப்பட்டார்னா, அந்த மரணத்தை கேவலப்படுத்துறது நம்மள மாதிரி உலகத்துல எவனுமே கிடையாது. යේසුස් වහන්සේ ලෝකයේ ආශිර්වාද අපිට දෙන පිණිස තමයි කුරුසිපත් උනේ කියලා අපි හිතනවා නම් උන්වහන්සේගේ මරණය ලැජ්ජ කරන පහත් කරන අපි වගේ වෙන කවුරුත් නැහැ. அப்ப உலகத்தார் மரணமே இயேசு மரணம் அடையாத நம்பாத ஒருத்தன் அவன் ஆசீர்வாதமா இருக்கிறானே. යේසුස් වහන්සේගේ මරණය විශ්වාස කරන්නේ නැති ලෝකයේ මිනිස්සෙක් ආශිර්වාද වෙලා அப்ப ඉන්නවා. உலகத்தின் ஆசீர்வாதம் என்பது එහෙනම් ලෝකයේ ආශිර්වාද කියන්නේ பரலோகத்திலிருந்து நீங்கள் கேட்டு பெறுவதல்ல. ස්වර්ගයේ ඉඳලා ඔබ ඉල්ලලා ලබා ගන්න එකක් නෙවෙයි. நீங்கள் உண்மை உள்ள மனுஷனாக இருந்தால் பரிபூர்ண ஆசீர்வாதம் தானாய் வரும். ඔබ සැබෑ වූ ධර්මිෂ්ඨ මිනිස්සෙක්ව ජීවත් වුණොත් සම්පූර්ණ ආශිර්වාදය ඉබේ වෙනවා ඔබට. அது யாருக்கு வரும்? ඒක ඕන කෙනෙකුට நீங்க වෙනවා. ஒரு பெட்ரோல் பங்க் பாக்குறீங்க, ඔබ හිතන්න පෙට්‍රෝල් සෙට් එකක්. நிறைய பெட்ரோல் பங்குக்கு அந்த பெட்ரோல் பங்கு வித்தியாசம் இருக்கு. අනිත් පෙට්‍රෝල් සෙට් වලට වඩා එක පෙට්‍රෝල් සෙට් එකකට වෙනසක් அங்க තියෙනවා. அளவு கரெக்டா இருக்கும். ඒකේ මිම්ම හරියට තියෙනවා. நீங்க அவரை பார்த்து ஒரு சாட்சி கொடுக்குறீங்க, ඔබ එයා දිහා බලලා සාක්ෂියක් කියනවා. அந்த பெட்ரோல் பங்க் நல்லா இருக்கு. ඒ පෙට්‍රෝල් සෙට් එක හරි. ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, අද රෙස්ටෝරන්ට් එකක් ஒரு තියෙනවා. சாட்சி கொடுக்குறீங்க, ඔබ සාක්ෂියක් அது කියනවා. ரொம்ப கிளீனா இருக்கு, එතන හරි පිරිසිදුව ரொம்ப තියෙනවා. டேஸ்டா இருக்கு. රසයි කෑම. ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெஸ்டாரண்டோ பெட்ரோல் பங்கோ ஆசீர்வாதமா இருக்குது. ඉබේම ඒ පෙට්‍රෝල් සෙට් එකයි ඒ රෙස්ටෝරන්ට් එකයි ආශිර්වාද වෙනවා. அவன் இயேசுவை அறிந்தவன் அல்ல. එයා යේසුස් වහන්සේව දන්න කෙනෙක් නෙවෙයි. அப்படியானால் அந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் එහෙනම් ඒ ආශිර්වාදයට හේතුව அவன் கிறிஸ்தவனா என்று பார்த்து நீங்க அங்க போல, එයා කිතුණුවෙක්ද කියලා බලලා ඔබ එතනට ගියේ නැහැ. அவன் உண்மையா இருக்கிறானா பார்த்து நீங்க அவன்கிட்ட போறீங்க. එයා අවංකයිද කියලා බලලා තමයි ඔබ එතනට යන්නේ. அப்ப அவன் ஆசீர்வதிக்கப்படுவது அவன் உண்மையினால. එයා ආශිර්වාද ලබලා තියෙන්නේ එයාගේ අවංකකම அதே නිසා. மாதிரி நீங்களும் உண்மையா இருந்தால் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். ඒ වගේම ඔබත් අවංකව හිටියොත් ඒ ආශිර්වාදය ඔබට එනවා. ஆனா அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? නමුත් එයාටයි අපිට තියෙන වෙනස මොකක්ද? அவன் அந்த உண்மையா இருக்கிறது ஆசீர்வாதம் வருது. එයා අවංකව ඉන්න නිසා එයාට ආශිර්වාදය එනවා. ஆனா பிசாசர் கேரதுனால அதோட சாபமும்
சேர்ந்து வருது. නමුත් යක්ෂයාව නමස්කාර කරන නිසා ඒකේ සාපයත් එයාට එනවා. உங்களுக்கு எனக்கு அதுல என்ன ஆசீர்வாதம் இருக்குன்னா, ඔබටයි මටයි තියෙන ආශිර්වාදය මොකක්ද? நாம இயேசுவை தேடுறதுனால அவனுக்கு வரக்கூடிய பெயின் நமக்கு இல்ல. අපි යේසුස් වහන්සේව සොයන නිසා එයාට එන්නා වූ වේදනාව අපිට නැහැ. அப்ப இயேசு සිலுவையில் அறையப்பட்டது இருக்கு. එහෙනම් යේසුස් වහන්සේ කුරුසිපත් උනේ මොකටද? ரத்தம் சிந்தியது இருக்கு. මේ හැලුවේ මොකටද? உங்களை பணக்காரராக்குறதுக்கா? ඔබ සල්ලිකාරයෙක් කරන්නද? உங்களை கோடீஸ்வரன் ஆக்குறதுக்கா? ඔබ කෝටිපතියෙක් කරන්නද? நீங்க பூமியில புகழடையறதுக்கா? ඔබ පොළවේ ප්‍රසිද්ධ කෙනෙක් වෙන්නද? அதற்கு இயேசு சிலுவையில் அறைய வேண்டிய அவசியம் இல்லை. ඒකට යේසුස් වහන්සේ කුරුසිපත් වෙන්න ඕමනාවක් இன்னைக்கு නැහැ. கடைசி காலத்தில் சபையை தாக்குகிற மிக மோசமான வஞ்சிக்கிற உபதேசம் செழிப்பின் உபதேசம். මොකද අවසාන කාලයේ සභාවට පහර දෙන්නා වූ තාමත් භයානක ඉගැන්වීම තමයි සඵලත්වයේ ඉගැන්වීම. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உபதேசம் அது அல்ல. ඔබට දෙන්න ඕනේ ඉගැන්වීම ඒක නෙමෙයි. நீங்கள் சபைக்கு வருவது ඔබ සභාවට එන්නේ பணக்காரனாவதற்கு அல்ல. සල්ලිකාරයෙක් වෙන්න නෙමෙයි. அந்த வழியை தேடி அல்ல. ඒ මාර්ග හොයාගෙන නෙමෙයි. நீங்கள் இங்கே பரலோகத்துக்கு வழி தேடி உள்ளே வருகிறீர்கள். ඔබ මෙතන ස්වර්ගයට මාර්ගයක් හොයාගෙන තමයි අතුරට එන්නේ. சபை பரலோகத்தின் வாசலாய் இருக்கு. සභාව ස්වර්ගයේ දොරටුවක්ව තිබෙනවා. தேவனுடைய வீடு என்று சொல்லப்படுகிறது. දෙවියන් වහන්සේගේ ගෘහය කියලා සඳහන් அப்ப කරනවා. இங்க பரலோகத்துக்கு போற வழி தான் சொல்லி கொடுக்கிறோம். එහෙනම් මෙතන සභාවට උගන්වන්නේ ස්වර්ගයට යන මාර්ගය. அதை விட முக்கியம் நீங்க அதை தேடி தான் வரணும். ඊටත් වඩා වැදගත් ඔබ ඒක හොයාගෙන තමයි එන්න ඕන. அப்ப சபைக்கு வரும்போது සභාවට එනකොට தேவனை தேடும்போது දෙවියන් වහන්සේව සොයනකොට அவ்வளவு பெரிய பணக்கார ஒருத்தன் வந்து இயேசு கிட்ட கேக்குறான், එච්චර ලොකු සල්ලිකාරයෙක් කැවිලා යේසුස් වහන්සේගෙන් අහනවා நித்திய ஜீவனை அடைய என்ன செய்ய? සදාකාල ජීවනය ලබන්න මොනවද? என்கிட்ட பணம் இருக்கு. මට මුදල් තියෙනවා. அவ்வளவு பெரிய பணக்காரன் சகேயை கேக்குறான், එච්චර ලොකු මුදල් තියෙන සල්ලිකාරයෙක් සකේවුස් අහනවා ரட்சிப்படைவதற்கான வழி. ගැලවීම ලබන්න දෙන මාර්ගය මොකක්ද කියලා. சீமோன் என்கிற பணக்காரன் இயேசுவை கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேக்குறான். සීමොන් කියන ධනවතා යේසුස් වහන්සේ වනගාල වාඩි කරවලා ප්‍රශ්න අහනවා. ஏரோதற்கான கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி இயேசுவை கூப்பிடுறான். ඒ මුළු රටකටම රටෙන් භාගයකටම ලෝකෙක් වෙලා හිටපු කෙනා යේසුස් වහන්සේ අඬ ගන්නවා. இவங்க எதுக்கு கூப்பிடுறாங்க? මේගොල්ලෝ මොකටද අඬ ගහන්නේ? பணக்காரன் அவனுக்கு கூப்பிடுறாங்களா? සල්ලිකාරයෙක් වෙන්න ඕන නිසා අඬ ගන්නවද? அவர்களுக்கு சத்தியம் தெரிய வேண்டும். ඒගොල්ලන්ට සැබෑව දැනගන්න ඕන. பரலோகத்துக்கு போகணும். ඔවුන්ට ස්වර්ගයට යන්න ඕන. அவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு நித்திய ஜீவனுக்கான வழி தெரியல. එච්චර ලොකු සල්ලිකාරයෙකුට සදාකාල ජීවිතේ මාර්ගය දන්නේ නැහැ. ஆனா நீங்க பாருங்க, නමුත් ඔබ நித்திய ஜீவனுக்கான வழியில வந்து உட்கார்ந்துட்டு பணத்தை தேடிட்டு இருக்கீங்க. සදාකාල ජීවිතේන මාර්ගය තුල ඇවිල්ලා වාඩි වෙලා ඔබ මුදල් හොයමින් எவ்வளவு கான்ட்ராஸ்டா இருக்கு பாருங்க. කොච්චර ප්‍රතිවිරුද්ධද කියලා බලන්න. இதுதான் இன்னைக்கு கடைசி காலத்தில் உலகமெங்கும் இருக்கிற பிரதானமாய் சபைகளில் பேசப்படுகிற உபதேசம். මේක තමයි අවසාන කාලේ ලෝකයේ පුරාම තිබෙන සභාවන් වල ප්‍රධාන වශයෙන් කතා කරන ඉගැන්වීම. அப்படி வஞ்சிக்கிறவர்கள் தான் இன்னைக்கு பெருகி இருக்கிறார். එහෙම මුලා කරන අය තමයි අද වැඩි වෙලා ඉන්නේ. எபேசு சபைக்கு எழுதும்போது ஆண்டவர் சொல்றாரு, එපිස සභාවට ලියද්දි දෙවියන් වහන්සේ කියනවා வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம், එළිදරව් පොතේ දෙවෙනි පරිච්ඡේදයේ அப்போஸ்தலர்னு சொல்லியும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்தறின்னு இருக்கு. ප්‍රේරිතයන් නොවන අයව ප්‍රේරිතයන් කියලා කියා ගන්න අයව පරීක්ෂා කරලා හඳුනා ගන්න කියලා කියනවා. தெசலோனிக்கேயருக்கு எழுதும்போது பவுல் சொல்லுகிறார், தெசலோனிක පොතේ ලියද්දී පවුල් තුමා කියනවා தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். අනාගත වාක්‍යයන් සෝදිසි කරලා බලලා යහපත් දේ තදින් අල්ල ගන්න. ஆவியானவர் கொடுக்கிற வரங்களில் ஒன்று ශුද්ධාත්මන් වහන්සේ දෙන්නා වූ දීමනාවලින් එකක් ஆவிகளை பகுத்தறிதல் இருக்கு. ආත්ම විමසීමේ දීමනාව. ஆனா உங்களுக்கு இன்னைக்கு அது தெரியாது. නමුත් අද ඔබට ඒක දන්නේ නැහැ. எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம் நமக்கு தெரியாது. මොකක්ද වැරදි ඉගැන්වීම මොකක්ද හරි ඉගැන්වීම කියලා ඔබට තෝරගන්න බෑ. எது தேவனிடத்திலிருந்து வருகிறது எது பிசாசிடத்திலிருந்து வருகிறது உங்களுக்கு தெரியாது. මොකක්ද දෙවියන් වහන්සේගෙන් එන්නේ මොකක්ද යක්ෂයාගෙන් එන්නේ කියලා ඔබට හඳුනා ගන්න බෑ. உங்களை பொறுத்த வரைக்கும் ඔබට අනුව காது கிணியது எது வந்தாலும் அது தேவனிடத்திலிருந்து வந்தது. කනට රසවත් හොඳ දෙයක් මොනවා ආවත් ඒක දෙවියන් වහන්සේගෙන්. உங்களுக்கு குத்ரா மாதிரி இருதயத்தை குத்ரா மாதிரி பிரசங்கம் வந்தா உங்களுக்கு பிடிக்காது. இப்ப ඔබට හිතට අනිනවා වගේ ප්‍රශ්න දේශනාවක් ආවොත් ඔබ කැමති නැහැ ඒක. இயேசு ஒரு பிரசங்கம் பண்றாரு. යේසුස් වහන්සේගේ දේශනාවක් කරනවා. கூட இருக்கிற சீஷர்கள் 70 பேர் சொல்றான், ළඟ හිටපු ගෝලියෝ 70ක් කියනවා இது ரொம்ப கடினமான உபதேசம். මේක හරි දරුණු ඉගැන්වීම. இதுல நிக்க முடியாது. මේකේ පවතින්න බෑ. எதை பத்தி பேசுறாரு? මොනවා ගැනද උන්වහන්සේ කතා நித்திய කරේ? ஜீவனை பத்தி பேசுறாரு. සදාකාල ජීවනය ගැන කතා කරේ. அவன் போயிட்டான். එයාලා ගියා. மிச்சம் இருக்கிறவனை பார்த்து இயேசு கேக்குறாரு, ඉතුරුව ඉන්න අයගේ බලලා යේසුස් වහන්සේ අහනවා நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா? ඔබටත් යන්න ඕනේ කියලා හිතනවාද? இன்னைக்கு இதுதான் சபை எடுக்க வேண்டிய முடிவு. අද මේක තමයි සභාව ගන්න ඕන තීරණය. இன்னைக்கு நீங்கள் சபைக்கு போகும்பொழுது අද ඔබ සභාවට යද්දී அல்லது சத்தியத்தை தேடும் பொழுது සදාව සොයද්දී சரியான சத்தியத்தை தேடணும். හරි සත්‍යතාවය සොයන්න ඕන. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ඔච්චර ලොකු දෙයක් நீங்க බලන්න. 20 வருஷம் ஒரு சபைக்கு போயிட்டு பரலோகத்துக்கு போனா எப்படி இருக்கும்? ඔබ අවුරුදු 20ක් එක සභාවකට ගිහිල්ලා ඔබට ස්වර්ගයට යන්න බැරුණොත් මොකද වෙන්නේ? 30 வருஷமா ஆண்டவருக்குள்ள இருந்துட்டு நீங்க பரலோகத்துக்கு போனா எவ்வளவு கஷ்டம் பாருங்க. අවුරුදු 30ක් දෙවියන් වහන්සේ තුල ඉඳලා ඔබට ස්වර්ගයට යන්න බැරුණොත් තියෙන වේදනාව කොහොමද? இப்போ நீங்க உங்க பையனையோ பொண்ணையோ ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. නම් ඔබගේ පුතාව හරි දුවව හරි ඔබ පාසල් நல்ல යවනවා. யூனிஃபார்ம் போட்டு அனுப்புறீங்க. හොඳ යුනිෆෝම් එකක් හන්දලා சாப்பாடு යවනවා. கொடுக்குறீங்க. කෑම දෙනවා. ஃபீஸ் கட்டுறீங்க. මුදල් පන්ති ක්ලාස් வருஷம் ஃபுல்லா ஸ்கூலுக்கு போறா. අවුරුද්ද පුරාම එයා පාසල්
පාසල් ஒரு යනවා. நாள் ரிசல்ட் வருது, එක දවසක් ප්‍රතිඵල එනවා. ஃபெயில் வருது. ෆෙයිල් කියලා එනවා. நீங்க என்ன சொல்வீங்க? ඔබ මොනවද කියන්නේ? 364 நாள் வேஸ்ட். 364ක් දවස් අපරාධි. ஆனா 365 நாள் அந்த ஒரு நாள் ஃபெயில் ஆயிட்டாங்க. ඒ 365 කියන්නේ එක දවසේ යා ෆේල් වෙලා. மிச்சம் 364 நாள் வேஸ்ட். ඉතුරුව තිබෙන 364 දවස් අපරාධි. நீங்க என்ன கேப்பீங்க பிள்ளைகளை பார்த்து? ඔබ මොනවද අහන්නේ දරුවෝ දිහා බලලා? நல்லதான சாப்பாடு பண்ணணும். මම හොඳට එන කන්න දුන්නේ. நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். මම ඉල්ලපු දේවල් ඔක්කොම අරන් දුන්නා. ஃபீஸ் கட்டணும். මුදල් ගෙවුවා. ஆனா அவன் போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு தெரியாத அவன் ஃபெயில் ஆவான். නමුත් එයා ගිහිල්ලා එනතුරු ඔබ දන්නේ නැහැ එයා ෆේල් වෙයි කියලා. அவன்கிட்ட கேப்பீங்க நீங்க, එයාගෙන් අහනවා ඔබ. என்னப்பா எப்படி படிக்கிற? මොකද කොහොමද ඉගෙන ගන්නේ? நல்லா படிக்கிறேன். හොඳට මම ඉගෙන ගන්නවා. எக்ஸாம் போகும்போது கேப்பீங்க, විභාගෙට යනකොට ඔබ அஹப்பா අහනවා படிச்சிட்டியா? පාඩම් කරාද? நல்லா படிச்சிட்டேன். හොඳට පාඩම් කරා. எழுதிட்டு வரும்போது கேப்பீங்க, ලියලා එනකොටත් ඔබ අහනවා எப்படி எழுதிருக்கீங்க? කොහොමද ලියලා තියෙන්නේ? நல்லா எழுதிருக்கேன். හොඳට මම ලිව්වා. ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி கேப்பீங்க, ප්‍රතිඵල එන්න ඉස්සෙල්ලා ඔබ අහනවා மார்க் வந்துருமாப்பா? ලකුණු ලැබෙයිද පුතා? அதெல்லாம் சூப்பரா வந்து. ඒවා හොඳ ලකුණු වෙනවා. வர அன்னைக்கு பார்த்தா ஃபெயில். ඒ එන දවසේ ප්‍රතිඵල එන දවසේ இதே நிலைமையில் தான் இன்னைக்கு திருச்சபைகள் இருக்கு. මේ தත්ත්වය තමයි අද සුදු සභාව කියන්නේ. சர்ச்சுக்கு போறியாப்பா? සභාවට යනවද? அதெல்லாம் கரெக்டா சண்டே சர்ச்சுக்கு. ඒවා හරියට ඉරිදට පල්ලි යනවා. பைபிள் எடுத்துட்டு போறியாப்பா? බයිබලේ ගෙනියනවද? அதெல்லாம் கரெக்டா பைபிள் எடுத்துட்டு போ. හරියට බයිබලේ මම ගෙනියනවා. ஏப்பா கிறிஸ்மஸ் ஈஸ்டர்க்கெல்லாம் பக்காவா போயிடுவேன். මම නත්තලටයි උත්තානේ සමරන්නයි හරියට යනවා. சர்ச்சில் ஏதாவது ப்ரோக்ராம் வச்சா நல்லா ஃபர்ஸ்ட் நிப்பேன். සභාවේ මොනවාරි වැඩසටහනක් තිබ්බොත් මම තමයි ඉස්සෙල්ලා ඉන්නේ. என்னப்பா இயேசுநாதர் உன்னை அப்பாலே போ சாத்தானேங்கறாரு, என்னப்பா விஷயம்? දැන් යේසුස් වහන්සේ කෝ අහකට බලන යක්ෂයා කියලා කියනවා. මොකක්ද ඒකේ අර්ථය? 364 நாள் வேஸ்ட். දවස් 364ම அத்தனை நாள் சபைக்கு போனது வேஸ்ட். එච්චර කාලයක් සභාවට ගියේ காரணம் சத்தியம் உங்களுக்குள்ள இல்லை. හේතුව සත්‍යතාවය ඔබ තුල நீங்க නැහැ. அதற்காக போகவில்லை. ඔබ ඒක වෙනුවෙන් සභාවට ගියේ உங்களுடைய නැහැ. எதிர்பார்ப்புகள் எல்லாம் ඔබගේ බලාපොරොත්තු ඔක්කොම பூமியில் ஆசீர்வாதமாய் இருப்பது போல. පොළවේ ආශිර්වාදව ජීවත් වෙන්නේ කොහොමද කියන එකයි. இம்மைக்குரியதை பற்றி மட்டும் நீங்கள் பற்றி கொண்டிருப்பீர்களானால் මේ ලෝකයේ අයිති දේවල් පමණක් ඔබ අල්ලගෙන ඉන්නවා. நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை என்று வேதம் சொல்லுது. අපි වගේ අසරණ වෙච්ච මිනිස්සු කවුරුවත් නැහැ කියලා දේවචනය இப்போ உங்க කියනවා. இதயத்துல எப்படி இருக்கு தெரியுமா? දැන් ඔබගේ හදවත කොහොමද දන්නවද? நான் சொல்றேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை. මම කියන දේ ඔබ පිළිගත්තත් නැතත් මේක තමයි ඇත්ත. உங்க இதயத்துல எப்படி இருக்கு தெரியுமா? දේවචනය කොහොමද நாமளே දන්නවද? கஷ்டத்துல இருக்கோம். ඔබේ හිතේ තියෙන දේ අපිම අමාරුවෙන් ඉන්නේ. யுத்தம் முடிஞ்சிச்சு, යුද්ධය ඉවරයි. கொரோனா வந்துச்சு, කොරෝනා ආවා. விலைவாசி ஏற்றம், මිල වැඩි. நாமளே கஷ்டத்துல இருக்கோம். අපිත් ඉන්නේ අමාරුවෙන්. இப்ப 4 வார்த்தை யாராவது நல்லா சொன்னா நல்லா இருக்கும். දැන් වචන හතරක් කවුරු හරි හොඳට සනසලා කතා කරොත් හොඳයි නේද? இதைத்தான் உங்களிடத்தில் வருகிற அத்தனை ஊழியக்காரர்களும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். මේක තමයි මේ සිතුවිල්ල තමයි ඔබ වෙතට එන හැම දේව සේවකයාම පාවිච්චි කරන්නේ. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிரசங்கம், ඔබට ගැළපෙන විදිහේ දේශනා. உங்களுக்கு ஏற்ற அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு பிரசங்கம், ඔබ ආකර්ෂණය කරගන්න පුළුවන් දේශනා. நீங்க திரும்பி போகும்போது சந்தோஷமா போற மாதிரி பிரசங்கம். ඔබ හැරිලා යද්දි සන්තෝෂයෙන් යනවා වගේ දේශනා කරනවා. நல்லா யோசிச்சு பாருங்க. හොඳට කල්පනා කරලා බලන්න. இதுதானே சினிமா தியேட்டரும் பண்ணுது. මේක නේද චිත්‍රපට ශාලාවෙත් වෙන්නේ. இதுதானே நீங்க ஒரு எக்ஸிபிஷன் போனா நடக்குது. මේකනේ ඔබට ප්‍රදර්ශනයක් නරඹන්න ගියත් ඔබට වෙන්නේ ஒரு මේක பீச்சுக்கு නේද? போயிட்டு வரும்போது இதானே நடக்குது. ඔබ බීච් එකට ගිහිල්ලා එනකොට මේකනේ සිද්ධ වෙන්නේ. கொஞ்சம் ரிலாக்ஸா போயிட்டு வந்தோம். චුට්ටක් අපේ සැනසීමකට ගිහිල්ලා வரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துச்சு. එනකොට සහනයක් දැනෙනවා. ஆனா திருப்பி அதே பிரச்சனை தான் இருக்கு. නමුත් ආපහු ඒ ප්‍රශ්නෙම තියෙනවා. ஆனா இங்க அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி சொல்லப்படவில்லை. නමුත් එතනදී මේ ප්‍රශ්නේ විසඳන්න මාර්ගයක් කියලා அப்படியே නැහැ. சொல்லப்பட்டாலும் එහෙම කිව්වත් நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் ඔබ ඒක ලබා ගත්තා. அது ஒரு டெம்பரவரியான ஒரு விஷயம். ඒක తాවකාලික දෙයක් බවට පත් වෙනවා. சபை என்பது பரலோகத்துக்கு வழி சொல்லுகிற இடம். සභාව කියන්නේ ස්වර්ගයට මඟ පෙන්වන තැනක්. நீங்க பூமியில எதை வேணாலும் பெறலாம். ඔබ පොළවේ ඕනම දෙයක් ලබන්න පුළුවන්. ஆனால் சபைக்குள்ள மட்டும்தான் பரலோகத்துக்கு எப்படி போகுது என்று නමුත් සභාව තුල විතරයි ඔබට ස්වර්ගයට යන්නේ කොහොමද කියන එක දැනගන්න நீங்க පුළුවන්. தெரிந்து கொள்கிற சபை, ඔබ තෝරගන්න සභාව, நீங்க தெரிந்து கொள்கிற ஊழியம், ඔබ තෝරගන්න දේව සේවකයා, நீங்க தெரிந்து கொள்கிற உபதேசம், ඔබ තෝරගන්නා වූ ඉගැන්වීම அது இம்மைக்குரியதா இருக்கக்கூடாது. ඒක පොළවට අයිති දෙයක් වෙන්න அது බෑ. மறுமைக்குரியதா இருக்கணும். ඒක ස්වර්ගයට අයිති දෙයක් වෙන්න ඕන. அந்த தாட் உள்ள அந்த உபதேசத்தை கேட்டா மட்டும்தான் நீங்கள் பரலோகத்துக்கு ஆயத்தமாவீங்க. ඒ ආකල්ප තියෙන ඒ ඉගැන්වීම ඇව්වොත් විතරයි ඔබට ස්වර්ගයට යන්න පුළුවන්. இன்னைக்கு கடைசி காலத்துல මේ අන්තිම කාලේ வஞ்சிக்கிறமான இந்த மாதிரி உபதேசம் வருது. මුලා කරවන්න රවට්ටන්න මේ වගේ ඉගැන්වීම එනවා. ஆண்டவர் சொல்றாரு, දෙවියන් වහන්සේ කියනවා ருசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ඔබ මේක කන දවසේ නියත වශයෙන් මැරෙනවා. சர்வம் சொல்லுது, සර්පයා කියනවා நீ சாக மாட்டே. ඔයා මැරෙන්නේ නැහැ. அப்படியே எடுத்துக்கோங்க. ඒවම කරනවා. இயேசு சொல்றாரு, යේසුස් වහන්සේ කියනවා எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றி வா. සියල්ල අතහැරලා මානු වෙන්න කියලා. நான் உனக்கு நித்திய ஜீவனை தருவேன். මම ඔබට සදාකාල ජීවනය දෙනවා කියලා. இப்போ உள்ள ஊழியக்காரங்க என்ன சொல்றாங்க? දැන් ඉන්න දේව සේවකයෝ මොනවද කියන්නේ? நீங்க வாங்க, இயேசு உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் தருவார். ඔබ එන්න යේසුස් වහන්සේ ලෝකයේ තියෙන ඔක්කොම ඔබට දෙනවා. அப்படியே ஆப்போசிட்டா தான இருக்குது. එහෙමම ඒක පරස්පරයි නේද? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ඔබ හොඳට කල්පනා කරලා බලන්න. பைபிளை நல்லா தியானிச்சு
நினைச்சு பாருங்க. බයිබලයේ හොඳට මෙනෙහි කරලා இன்னைக்கு බලන්න. சொல்ற சுவிசேஷத்தை இயேசு ஒரு இடத்துலயே சொல்லிருக்காரு பாருங்க. අද කට්ටිය කතා කරන සුබ පණිවිඩේ සුභාරංචි යේසුස් වහන්සේ එක තැනකවත් நீ කියලා வா නැහැ. நான் பணக்காரன் ஆக்குவேன் அப்படிங்கிற உபதேசம் பைபிள்ல ஒரு இடத்துல இருக்க சொல்லுது. ඔබ එන්න මම ඔබව පෝෂණය කරනවා කියන ඉගැන්වීමක් බයිබලයේ කොතනද තියෙනවද කියලා මට කියන්න. ஒரே ஒரு இடத்துல சொல்லுது. එක තැනක් මට කියන්න. புதிய ஏற்பாட்டுல சொல்லுது. තව කිව්සුමේ කියන්න. இயேசு பணம் கொடுக்கிற வான்னு கூப்பிட்டாருன்னு சொல்லுது. යේසුස් වහන්සේ මම මුදල් දෙනවා එන්න කියලා අඬගාපු කතාවක් எவ்வளவு කියනවා. அழகா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. කොච්චර ලස්සනද වෙනවස කියනවා. குருடர்கள் பார்வையிடுகிறார்கள். අන්ධයන් පෙනීම ලබනවා. செவிடர்கள் கேட்கிறார்கள். බිහිරන්ට ඇහෙනවා. முடவர்கள் நடக்கிறார்கள். කොරු ඇවිදිනවා. தரித்திரருக்கு දිලින්දන්ට பணம் கொடுக்கப்படுகிறது இல்ல பைபிள். මුදල් දෙනවා කියලා බයිබලයේ ලියවිලා නැහැ. தரித்திரருக்கு දිලින්දන්ට சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. සුභාරංචිය දේශනා කරනු ලබනවා. தரித்திரருக்கு குட் நியூஸ். දිලින්දන්ට සුභාරංචිය. அவ்வளவு அழகா ஆண்டவர் எழுதுறார். එච්චර ලස්සනද දෙවියන් වහන්සේ ලියනවා. கடைசி 40 வருஷம் சபை வெரி worst இடத்துக்கு போயிட்டு இருக்கு. අන්තිම අවුරුදු 40 සභාව හරිම ජරාම තැනකට පත් වෙනවා. சபை என்று சொன்னால் ஒரு பர்టిక్యులர் டினாமினேஷனையோ பர்టిక్యులர் சர்ச்சையோ சொல்லவில்லை. මම සභාව කියලා කියන්නේ එක්තරා නිකායක්වත් එක්තරා සභාවක්වත් නෙමෙයි. நம்மை குறித்து நான் பேசுகிறேன். අපි ගැන මම මේ කතා we කරන්නේ. are the church ன்னு சொல்லுது கொரிந்தியர்ல. කොරින්ති පොතේ කියනවා අපි තමයි සභාව කියලා. அப்ப நாம எதுக்காக ஆண்டவரை தேடுறோம்? එහෙනම් මොකටද අපි දෙවියන් වහන්සේ நான் හොයන්නේ? உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். මම ඔබට ඇත්තක් කියන්නම්. நீங்கள் இயேசுவை உண்மையா இயேசுவை தேடுங்க. ඔබ සැබෑ ලෙසම යේසුස් වහන්සේ හොයන්න. இந்த இம்மைக்குரியது என்ன தேவையோ அதை பரலோகம் தானாய் தரும். මේ පොළොවට අයිති දේවල් මොනවද? ඒක ස්වර්ගයෙන් ඔබට ඉබේම ලැබෙනවා. நான் உங்களுக்கு சாட்சியை ரெண்டு சொல்றேன். මම ඔබට සාක්ෂි දෙකක් කියන්නම්. எகிப்துல இருந்து வெளியே வராங்க. මිසරේ ඉඳලා සෙනග එළියට ආවා. 6 லட்சம் ஆண்கள் இருக்காங்க. පිරිමි අය විතරක් ලක්ෂ 6ක් හිටියා. பெண்கள் பிள்ளைகள் கணக்கில் அங்க இல்ல. කාන්තාවෝ සහ දරුවන් එතන ගණන් කරලා නැහැ. குறைஞ்சபட்சம் ஒரு 25 லட்சம் பேர் இருப்பாங்க. අඩුම තරමේ ලක්ෂ 25ක්වත් 6 ඉන්නේ. லட்சம் ஆண்கள் 6 லட்சம் பெண்கள் அதுவே 12 லட்சம் ஆயிடுச்சு. පිරිමි අය ලක්ෂ 6යි කාන්තාවන් ලක්ෂ 6යි කියලා අපි ගත්තොත් එතරම් ලක්ෂ ஒரு 12යි. வீட்டுக்கு ரெண்டு பிள்ளை கணக்கு வச்சாலும் அது ஒரு 12 லட்சம் 24 லட்சம் ஆயிடுச்சு. එක ගෙදරකට දරුවෝ දෙන්නෙක් කියලා ගණන් කරුවත් ඒකත් එතන ලක්ෂ 24ක්. ஒரு 25 லட்சம் பேருக்கு ලක්ෂ 25කට ஒரு පමණ. 40 வருஷம் අවුරුදු 40ක් நல்ல சாப்பாடும் தண்ணியும் ஒரு தேவனால் கொடுக்க முடியுமானால் හොඳ කෑමකුත් හොඳ වතුරත් එක දෙවි කෙනෙකුට දෙන්න පුළුවන් නම් 4 பேர் இருக்கிற உங்க குடும்பத்துக்கு 4 දෙනෙක් ඉන්න ඔබගේ පවුලට ஒரு 40 வருஷத்துக்கு ஆண்டவரால் கொடுக்க முடியாது. අවුරුදු 40කට දෙවියන් වහන්සේට දෙන්න බැරිද? இதுதான் உங்களுக்கு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். මේක තමයි ඔබ අවබෝධ කරගන්න ඕන වැදගත්ම දේ. ஆண்டவர் சொல்றாரு என் கை குறுகி இருக்கிறதோ දෙවියන් වහන්සේ අහනවා මගේ අත කොට වෙලාද? நான்வெஜ் கேட்டா நான்வெஜ் வருது காடை வந்து விடுது. ඔබට නිර්මාංශ ඕන කියලා කිව්වොත් නිර්මාංශ එනවා ඔබට. பகல்ல ஏர் கண்டிஷன் வருது. දවල්ට AC එකක් එනවා ඔබට. நைட்ல ஹீட்டர் வருது. රාත්‍රියේ හීටර් එකක් ஒரு එනවා. நாள் ரெண்டு நாள் இல்ல. දවසක් දෙකක් නෙමෙයි. நீங்க கூட ஒரு ஆள 3 நாள் வச்சு பாப்பீங்க. ඔබ ඕනනම් ද මිනිස්සෙක්ව දවස් 3ක් තියලා සලකලා බලාගෙන ඉන්න. மூணாவது நாள் மனைவி கணவனை பார்த்து கேட்பாங்க வீட்ல. තුන්වෙනි දවසේ නෝනානෝ මහත්තයාගේ. இவர் எப்ப கிளம்புவாரு? දැන් කවද්ද යන්නේ? போற மாதிரியே தெரியலையே. යනවා වගේ පේන්නවත් නැහැ. நாம 3 நாளைக்கு அப்புறம் அதான் எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. දැන් අපේ රටේ ප්‍රස්තාවිකයක් කියනවා. விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் சொல்லுவாங்க. ඒ කියන්නේ සංග්‍රහයයි බෙහෙතුයි දෙන්නේ දවස් 3කට විතරයි කියනවා. விருந்தாளிக்கு 3 நாள் தான் டைம்பாங்க. ආගන්තුකයෙකුට තියෙන්නේ දවස් 3යි සැලකිල්ල. ஆனா இயேசு கிறிஸ்துவ பாருங்க නමුත් යේසුස් වහන්සේ දිහා බලන්න 40 வருஷம் අවුරුදු 40ක් 25 லட்சம் பேரை வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. ලක්ෂ 25ක් තියලා උන්වහන්සේ කෑම දුන්නා. அந்த தேவனை தான் நீங்கள் நானும் ஆராதிக்கிறோம். ඒ දෙවියන් වහන්සේ තමයි ඔබයි මමයි නමස්කාරය எப்படி කරන්නේ. போஷிப்பார் பாருங்க. එහෙනම් උන්වහන්සේ අපිව කොහොම පෝෂණය කරයිද බලන්න. இரண்டாவது சாட்சி நான் சொல்லுகிறேன். දෙවෙනි සාක්ෂිය මම நான் කියන්නම්. என்னை குறித்து சொல்லுகிறேன். මම ගැන කියන්නම්. நான் இந்த இயேசுவை 33 ஆண்டுகளுக்கு முன்பாக கையில பிடிச்சேன். මම යේසුස් වහන්සේව අවුරුදු 33කට ඉස්සෙල්ලා මම අල්ලගත්තේ. அன்னைக்கு நான் கையில பிடிச்ச இயேசுவை பத்தி එදා நான் මම சொல்லுவேன். අල්ලගත්තේ යේසුස් වහන්සේ ගැන. அவர் 34 வருஷம் எனக்கு நல்லவராக இருந்தது. අවුරුදු 34ම උන්වහන්සේ මට යහපත් ஒவ்வொரு நாளும் நல்லவராக இருந்தது. දවස ගානේ උන්වහන්සේ මට යහපත් நான் அவரை விட்டு தூரம் போயிருக்கிறேன். මම උන්වහන්සේගෙන් ඈත් වෙලා ගිහලා තියෙනවා. ஆனால் ஒரு நாளும் இயேசு என்னை கைவிட்டது. නමුත් කවදාවත් යේසුස් වහන්සේ මාව අත්හැරලා ගියේ නැහැ. இன்றளவும் இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லுவேன். අද දක්වා මම කියන්නේ எனக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். මට මොනවද ඕනේ ඒක ස්වර්ගයේ මට සපයලා මාව நான் ගමන් பரம்பரை கோடீஸ்வரன் கிடையாது. මම පරම්පරාවෙන් கோටිපතියෙක් නෙමෙයි. நானும் எங்க அம்மாவும் பிளாட்ஃபார்ம்ல தூங்குனவங்க. මමයි මගේ අම්මයි පේමන්ට් එකේ නිදාගත්ත අය. ஏதோ நான் வந்து சாட்சிக்காக சும்மா செய்திக்காக சொல்றேன்னு நினைச்சிராதீங்க. මම නිකම් මේ දේශනා කරන්න ඕන නිසා කියනවා නෙමෙයි. எனக்கு 4 வயசு இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வீடு கிடையாது. මට අවුරුදු 4ක් වෙනකන් අපිට ගෙයක් அதாவது නැහැ. வாடகை வீட்ல இருக்கிற அளவுக்கு வாடகை கொடுக்கிற அளவுக்கு வீடு கிடையாது. කුලී ගෙදරක ඉන්න කුලී ගෙවන්නවත් විදිහක් නැහැ. ஒரு கரண்ட் இல்லாத வீட்ல தான் இருந்தோம். අපි කරන්ට් එකක් නැති ගෙදර තමයි හිටියේ. நைட்ல வெளிய வந்து தான் படுத்துக்கணும். රාත්‍රියේ එළියට ඇවිල්ලා තමයි නිදා ගන්න ඕනේ. பிளாட்ஃபார்ம்ல படுத்தா தூங்கணும். පේමන්ට් එකේ නිදා ගන්න ඕනේ.
அந்த இடத்துல தான் ஆண்டவர் என்ன கொண்டு வந்தார். එතනින් තමයි දෙවියන් වහන්සේ මාව ගෙනාවේ. குப்பையிலிருந்து உயர்த்தி மேல வச்சாருன்ற வசனம் எனக்கு 100% பொருந்தும். කසල ගොඩින් මාව උන්වහන්සේ එසෙව්වා කියන වචනය මට 100% ගැලපෙනවා. எங்க சொந்தக்காரர் என்ன பார்த்து கேட்டார். මගේ නෑදෑයෙක් මන් දිහා බලලා ඇහුවා. உன்னெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே பெரிய விஷயம் தான். இதே வாக்கியம் சொன்னார். ඔයාව ගේ ඇතුළට ගත්ත එකත් ලොකු දෙයක් කියලා ඒ වචනේ කිව්වා. ஆனால் இன்னைக்கு 16 நாட்டுக்கு கத்தர் கொண்டு போய் வச்சிருக்காரு. අද රටවල් 16කට දෙවියන් වහන්සේ මාව ගෙනල්ලා அந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, அவங்க தான் கூப்பிடுறாங்க. දැන් ඒගොල්ලන්ගේ ගෙවලට ඒගොල්ලෝම අඬ ගන්නවා. இந்த உயர்வு கர்த்தரால் மட்டும் வந்தது. මේ උසස් වීම ස්වාමීන් වහන්සේගෙන් පමණක් ලැබිච්ච දෙයක්. நானோ என் முயற்சியோ அல்ல. මමවත් මගේ උත්සාහයවත් නෙවෙයි. எந்த மனிதனுடைய உதவியும் அல்ல. කිසි මිනිසෙකුගේ උදව්වකුත් නෙවෙයි. கர்த்தர் கொடுத்த மனுஷன் இருந்தாங்க. දෙවියන් වහන්සේ දීපු මිනිස්සු හිටියා. ஆனால் என்னுடைய முயற்சி அல்ல. නමුත් මගේ උත්සාහය නෙවෙයි. என்னை அழைத்த அவர் உண்மை உள்ளவர். ආව කැඳවු දෙවියන් වහන්සේ அவர் විශ්වාසවත්. உயர்த்தி மேலே உட்கார வைக்க வல்லமை உள்ளவர். උන්වහන්සේ උසස් කරලා ඉහළින් වාඩි කරවන්න அவர் බලවත්. புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்கள் மத்தியில உட்காரவர். උන්වහන්සේ කසල ගොඩින් දූවිල්ලෙන් අරගෙන රජවරුන් අතර වාඩි කරන දෙවියන් அவர் වහන්සේ. எதிர்பார்த்தது ஒண்ணே ஒண்ணுதான். උන්වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ එකම එක දෙයයි. நீ சத்தியத்தில் உண்மையாயிரு. ඔබ සත්‍යතාවයට අවංක වෙන්න. வசனத்துக்கு உண்மையாயிரு. දේව වචනයට අවංක වෙන්න. தேவனுக்கு உண்மையாயிரு. දෙවියන් වහන්සේට අවංක වෙන්න. உனக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்துக்கு நேரத்துக்கு பணத்துக்கு நீ உண்மையாயிரு. ඔබට දීපු පවුලට වෙලාවට මුදලට ඔබ අවංක වෙන්න. உன்னை கைவிடாதபடி கர்த்தர் நடத்த போதுமானவர். ඔබ වාත්තරින් නැති විදිහට දෙවියන් වහන්සේ ඔබට මඟ පෙන්වන්න උන්වහන්සේ ஒரு සෑහීම. கூட்டம் உங்களை வஞ்சிக்குது. අද මේ මාසේ කණ්ඩායමක් ඔබ රවට්ටනවා. அது ஆன்லைன்ல வஞ்சிக்குது. ඔන්ලයින් එකේ ඔබ රවට්ටනවා. டிவி வழியா வஞ்சிக்குது. ටීවී එක කරා ඔබ රවට්ටනවා. யூடியூப் வழியா வஞ்சிக்குது. YouTube එක කරා ඔබ உங்களை රවට්ටනවා. பார்த்து நிறைய திட்டங்கள் சொல்லுது. ඔබ දිහා බලලා ලොකු ලොකු සැලසුම් ඔබට කියනවා. பரலோகத்துல உனக்கு இடம் கொடுக்குறேன்னு. ස්වර්ගයේ ඔබට ඉඩමක් දෙන්නම් කියලා කියනවා. அங்க இருந்து தூதனை அனுப்பி உனக்கு கொடுக்குறேன்னு. ඒනම් දූතයෙක් කෙවල අපට දෙනවායි කියලා කියනවා. நமக்கு தூதன் வேண்டாம். අපිට දූතයෝ එපා. தேவனே தகப்பனா இருக்கும்போது எதுக்கு நமக்கு அசிஸ்டன்ட்? දෙවියන් වහන්සේම අපේ තාත්තා වෙලා ඉන්නකොට මොකටද අපිට සහකාරයෝ? சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு அப்பாவாக இருக்கிறார். සර්වබලධාරී දෙවියන් වහන්සේ අපිට පියෙක් ඇටියෙ நடுவுல இருக்கிற பணிவிடை தூதன் எதுக்கு நமக்கு? මැද ඉන්න පණිවිඩකාර දූතයෙක් මොකටද අපිට? அதெல்லாம் கர்த்தர் பார்த்துப்பாரு. ඒක ස්වාමීන් වහන්සේ බලා ගනි. இன்னைக்கு நிறைய காலங்கள் இப்படிதான் நடக்குது. අද ගොඩාක් තැන්වල මේව තමයි සිද්ධ වෙන්නේ. நீங்க சபைக்கு வருவது பரலோகத்துக்கு போவதுக்கு மறந்துட கூடாது. ඔබ සභාවට එන්නේ ස්වර්ගයට යන්න. ඒක අමතක කරන්න එපා. உங்களுக்குள்ள இருக்கிற அழுக்குகளை நீக்குவது. ඔබ තුල තිබෙන අපවිත්‍ර දේවල් පවිත්‍ර කරගන්න. கிறிஸ்துவை போல மாற்றுவது. ක්‍රිස්තුස් වහන්සේ වගේ වෙනස් වෙන්න. இப்ப நீங்க பிள்ளையை கொண்டு போய் ஸ்கூல்ல விடும்போது ඔබ ඔබගේ දරුවව ගිහිල්ලා පාසලට දානකොට அவங்க கேக்குறாங்க, ඒගොල්ලෝ අහනවා உங்க பையனை கேக்குறாங்க, ඔබේ පුතාගෙන් අහනවා நீங்க என்ன ஆக விரும்புறீங்க? ඔබ මොනවා වෙන්නද කැමති? உடனே அவன் சொல்றாரு, එයා කියනවා நான் இன்ஜினியர் ஆக விரும்புறேன். මම ඉංජිනේරුවෙක් වෙන්න කැමතියි. நீங்க மறுநாள் ஸ்கூலுக்கு அவரை பார்க்க போறீங்க. ඔබ ඊළඟ දවසේ පාසලට යනවා එයාව බලන්න. பார்த்தா அவர் மண்ணுல உட்கார்ந்து செங்கலை வச்சு அப்படியே விளையாடிட்டு இருக்கிறாரு. බලද්දී එයා වැඩි ගොඩේ වාඩි වෙලා gadol තියාගෙන සෙල්ලම් කරනවා. நீங்க போய் கேப்பீங்க, ඔබ ගිහිල්ලා අහනවා என்ன மண்ணுல விளையாடிட்டு இருக்காரு? මොකද මේ වැඩි ගොඩේ සෙල්ලම් කරන්නේ? உடனே அந்த ஸ்கூல் டீச்சர் உங்ககிட்ட சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, එතකොට ඉස්කෝලේ ටීචර් ඔබට කියනවා කියලා හිතමු. நீங்க தானே உங்க பையனை இன்ஜினியர் ஆக்கணும்னு சொன்னீங்க. ඔයානේ කිව්වේ වාගේ පුතාව ඉංජිනේරුවෙක් කරන්න. அதான் அவருக்கு வீடு கட்ட சொல்லி கொடுத்துட்டு ඒ இருக்காரு. නිසා තමයි යාට ගයක් හදන්න අපි කියලා දෙන්නේ. நீங்க அவரை பார்த்து என்ன சொல்லுவீங்க? ඔබ එතකොට යා දිහා බලලා මොනවද කියන්නේ? அவன் படிச்சு பின்னாடி இன்ஜினியர் ஆகிடுவான். එයා ඉගෙනගෙන පස්සේ ඉංජිනේරුවෙක් වෙයි. இப்ப அவருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஏபிசிடி சொல்லி கொடுங்க. දැන් එයාට කියන්න ඕනේ AB උගන්වන්න ඕනේ ABCD උගන්වන්න. இப்ப சொல்லி கொடுக்கக்கூடிய மேக்ஸ் சொல்லி கொடுங்க. දැන් උගන්වන්න ඕනේ ගණන් උගන්වන්න එයා. இப்ப சொல்லி கொடுக்கறத கொடுத்தா இத வச்சுக்கிட்டு அவன் பின்னாடி இன்ஜினியர் ஆயிடுவார். දැන් ඔබ උගන්වන්න ඕන දේ ඔබ දුන්නොත් ඒක තියාගෙන ඒක ඉගෙනගෙන එයා පස්සේ ඉංජිනේරුවෙක් වෙයි. சபை சத்தியத்தை சொல்லி கொடுக்கிற இடம். සභාව කියන්නේ සත්‍යතාවය උගන්වන්න තැන. உண்மையை சொல்லி கொடுக்கிற இடம். ඇත්ත කතා කරලා උගන්වන්න තැන. பரிசுத்தத்தை சொல்லி கொடுக்கிற இடம். සුද්ධකම කියා දෙන තැන. விசுவாசத்தை சொல்லி கொடுக்கிற இடம். ඇදහිල්ල කියා දෙන තැන. இத கரெக்டா சொல்லி கொடுத்தா ඒක හරියට කියලා දුන්නොත් வெளிய ஆசீர்வாதம் தானாய் வரும். එළිය ආශිර්වාදයේ ඉබේටම එනවා. அத நீங்க இங்க சொல்ல வேண்டாம். ඒක ඔබ මෙතන කතා කරන්න ඕනේ நீங்க නෑ. ஒரு கூட்டம் இருக்கு. අද කණ්ඩායමක් ඉන්නවා. பணக்காரன் ஆகணுமா? සල්ලි කාලයෙන් වෙන්න ඕනද? அத சொல்றத செய்யுங்க. අපි කියන දේ කරන්න. நீங்க அறிக்கை பண்ணுங்க. ඔබ ප්‍රකාශ කරන්න. நன்மையும் தீமையும் உங்க நாவுக்கு தான் இருக்கு. යාපතයි නපුරයි ඔබගේ දිව්‍ය වසකේ තියෙනවා. அவங்க சொல்றாங்க, நீ சொல்லிட்டே இரு, நான் பணக்காரன் ஆவேன். ඒගොල්ලෝ කියනවා ඔබ කියාගෙන ඉන්න මම පොසතෙක් වෙනවා කියලා කියාගෙන அது ඉන්න. உங்க ஸ்ரீலங்கால உங்களை யூஸ் பண்ணிக்கிற ஆட்கள் நிறைய இருக்காங்க. ඒක ලංකාවේ ඔබ පාවිච්චි කරන මිනිස්සු ගොඩාක් ඉන්නවා දැන්. ஏன்னா நீங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கீங்களா? මොකද දැන් ඔබ යම් කිසි අමාරුකමක ඉන්නේ. இந்த நேரத்துல கேட்கறதுக்கு நமக்கு நல்லா தான் இருக்கும். මේ වෙලාවේ ඒ වගේ පණිවිඩයක් අහන්න හරි හාසයි හොඳයි. அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, ඒ නිසා ඒගොල්ලෝ කියලා දෙනවා. சொல்லிக்கிட்டே இரு, ඔබ කියාගෙනම ඉන්න. அறிக்கை பண்ணிக்கிட்டே இரு. ඔබ ප්‍රකාශ
කරගෙනම ඉන්න. பணக்காரனாவேன்னு சொல்லு. මම පෝසතෙක් වෙනවා කියලා ஆண்டவர் කියන්නේ. உன்னை பணக்காரனாக்குவார். දෙවියන් වහන්සේ ඔබ පෝසතෙක් කරනවා. நீங்க உங்க பையன்கிட்ட சொல்லிடுங்க இனிமேல். ඔබ ඔබගේ පුතාට කියන්න ඊට පස්සේ டெய்லி வீட்ல உட்கார்ந்து හැමදාම ගෙදර වාඩි වෙලා நான் 100 மார்க் எடுப்பேன் 100 மார்க் எடுப்பேன் சொல்லிட்டு මම ලකුණු 100ක් ගන්නවා කියලා කියාගෙන ඉන්නේ. நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன் சொல்லிட்டு මම පළවෙනි තැන ගන්නවා පළවෙනියා වෙනවා කියලා කිය ඉන්නේ කියන්නේ. படிக்க வேண்டாம், ඉගෙන ගන්න එපා. எக்ஸாம் போக வேண்டாம், විභාගෙට යන්න එපා. புக்கெல்லாம் ஒண்ணு எடுக்க வேண்டாம். පොත්පත් මොකුත් ගන්න එපා. டெய்லி உட்கார்ந்து 100 தடவை சொல்லுங்க. හැමදාම වාඩි වෙලා 100 පාරක් කියන්නේ. நான் ஃபர்ஸ்ட் எடுப்பேன் මම පළවෙනියා වෙනවා. இப்போ நீங்க உங்க பையனை பார்த்து என்ன சொல்வீங்க? දැන් ඒක ඔබගේ පුතා දිහා බලලා මොනවද කියන්නේ? ஏன்னா இப்படி சொல்லிட்டே இருந்தா எப்படி மார்க் எடுப்பேன்? මේව කියාගෙනම ඉන්න ඕන කොහොමද ඔබ ලකුණු ගන්නෙ? படிக்கணும் இல்ல, ඉගෙන ගන්න ඕනේ. எக்ஸாம் எழுதணும் இல்ல, විභාගෙ ලියන්න ඕන. அந்த அறிவு இருக்குல்ல, ඒ දැනුම තියෙනව නේද? அந்த அறிவு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கணும். ඒ දැනුම ආත්මික ජීවිතයේ තියෙන්න ඕන. வாக்கு தத்தத்தை விசுவாசிங்க. ඔබ පොරොන්දුව විශ්වාස කරන්න. ஆனால் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. නමුත් ක්‍රියාව නැති ඇදහිල්ල මල ඇදහිල්ල. உங்ககிட்டயே கத்த கிரியை எதிர்பார்க்கிறார். ඔබගෙනුත් දෙවියන් වහන්සේ ක්‍රියාවක් நான் බලාපොරොත්තු பார்க்கிற වෙනවා. தேசத்துக்கு போ. මම පෙන්වන දේශයට යන්න. நான் உன்னை பெரிய ஜாதியாக මම ඔබ මහත් ජාතියක් நான் உன்னை කරනවා. ஆசீர்வதிப்பேன். මම ඔබට ආශිර්වාද කරනවා. ஆண்டவர் தெளிவா தான் சொல்றாரு. එතකොට දෙවියන් වහන්සේ පැහැදිලිව நான் තමයි சொல்ற කියන්නේ. இடத்துக்கு போனா உனக்கு ஆசீர்வாதம். මම කියන තැනට ගියොත් ඔබට ආශිර්වාදය. ஈசாக்க பார்த்து சொல்றாரு. ඊසාක් දිහා බලලා කියනවා. இங்கேயே இரு. මෙතනම ඉන්න. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். මම ඔබට ආශිර්වාද நீ කරනවා. எங்கேயும் போகாத. ඔබ කොහෙවත් යන්න அப்ப එපා. அங்க இருந்தா ஆசீர்வாதம். එතකොට එතන හිටියොත් ආශිර්වාදය. ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு பின்னாடியும் கர்த்தர் ஒரு கட்டளை வச்சிருக்கிறார். හැම ආශිර්වාදයක් පසුපසම ස්වාමීන් වහන්සේ නියෝගයක් තබලා அது තියෙනවා. இல்லாம உங்களால வராது. ඒක නැතුව ඔබට ඒක එන්නේ නැහැ. நீங்க கடைசி காலத்துல இந்த மந்திரத்துல மாங்காய் பறிக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. අද අන්තිම කාලේ මේකේ මන්තරෙන් අඹ ගන්නවා වගේ ඔබට කියලා දෙනවා. தயவு செய்து சொல்லுகிறேன். කරුණාකරලා මම இந்த කියන්නේ மாதிரி வஞ்சிக்கிற உபதேசத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். මේ වගේ රැවටිලි කාල ඉගැන්වීම වලට ඉඩ දෙන්න එපා. அவர்கள் வந்து உங்களுடைய மாம்சத்துக்கு ஏத்த மாதிரி பேசுவாங்க. ඔවුන් නැවිලා ඔබගේ මාංශයට සතුටු කරන දේවල් කතා කරාවි. கர்த்தர் வீடு கொடுப்பார். ස්වාමීන් වහන්සේ නිවසක් கர்த்தர் දෙවි. கார் கொடுப்பார். ස්වාමීන් වහන්සේ වාහනයක් இப்படியே දෙවි. சொல்றேன், கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பார். මමත් කියනවා ස්වාමීන් වහන්සේ අනිවාර්යෙන් දෙනවා. உங்கள் தேவை வரும்போது கர்த்தர் அதை கண்டிப்பா தருவார். ඔබේ අවශ්‍යතාවය එනකොට ස්වාමීන් වහන්සේ ඒක අනිවාර්යෙන් யோசிச்சு දෙනවා. பாருங்க. කරුණා කරලා බලන්න. குழந்தை பிறந்திருக்கு. දරුවෙක් ඉපදුනා. நீங்க பார்க்க போறீங்க. ඔබ බලන්න යනවා. ஒரு பையன் பிறந்திருக்கானே வச்சுக்கோங்க. පුතෙක් ඉපදලා ඉන්නවා කියලා ඒකමු. நீங்க பார்க்க போவீங்க. ඔබ යාව බලන්න යනවා. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழக்கம் உண்டு. අපේ රටේ පුරුද්දක් இங்க තියෙනවා. இருக்கான்னு எனக்கு தெரியல. මේ දිනවත් දන්නේ නැහැ ඒක. குழந்தை பிறந்த குழந்தைய பார்க்கும்போது அது ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போவாங்க. ඉපදිච්ච දරුවෙක්ව බලන්න යනවා නම් ඇඳුමක් අරන් යනවා. இங்க உண்டு அந்த பழக்கம். මේ දිනවල මේ පුරුද්දක්. கொண்டு போவீங்களா? ட்ரெஸ் கொண்டு போவீங்களா? ගෙනියනවාද ඇඳුම් ගෙනියනවාද පොඩි ළමයි. அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய ட்ரெஸ் எடுத்துட்டு போவீங்க? මේ ළමයට කොච්චර ලොකු ඇඳුමක් අරන් යන්නේ. பிறந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய ட்ரெஸ் எடுத்துட்டு போவீங்க? අද ඉපදිච්ච ළමයෙකුට කොච්චර ලොකු ඇඳුමක්ද ඔබ අරන් යන්නේ. நான் தான் இவ்வளவு நேரம் பேசுறேன். சொல்லுங்க சும்மா பதில் சொல்லுங்க. අන්නේ මෙච්චර කතා කරන්නේ. ඔබ උත්තරයක් දෙන්න. எவ்வளவு பெரிய ட்ரெஸ் எடுத்துட்டு போவீங்க? කොච්චර ලොකු ඇඳුමක් අරන් යනවද? இந்த ஆண்களை போய் ட்ரெஸ் எடுக்க சொன்னீங்கன்னா පිරිමියාට ගිහිල්ලා ඇඳුම් ගන්න කිව්වොත් இவங்க போய் எப்படி எடுப்பாங்க தெரியுமா? ඒගොල්ලෝ කොහොමද ඇඳුම් ගන්නේ? பிறந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. එයා ඉපදිච්ච අලුතෙන් ඉපදිච්ච ළමයට ඇඳුමක් දෙන්න කියලා කියනවා. ஆனா கூட இருக்கிற சகோதரி சொல்லுவாங்க, නමුත් ළඟ ඉන්න සහෝදරිය කියනවා. அந்த மனைவி சொல்லுவாங்க, එයාගේ බිරිඳ කියනවා. ஒரு வருஷம் கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி எடுங்க. අවුරුද්දක් වැඩි වෙලා අඳින්න පුළුවන් විදිහ චුට්ටක් ලොකුවට ගන්න කියලා. இவர் கேட்பாரு, මෙයා අහනවා. அது இப்பதான் பிறந்திருக்கு. එයා දැන් ඉපදිලා ඉන්නේ. அவங்க சொல்லுவாங்க, නෝනා කියනවා. ஒரு வருஷம் பெருசா இருந்தா வச்சு போடுவாங்க, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வரும். තව දෙවෙනි අවුරුද්දකට වැඩිපුර ලොකු සයිස් එකක් ගත්තොත් තව අවුරුද්දක් වැඩිපුර තියලා අඳයි ළමයට. இப்படிதான் ட்ரெஸ் எடுப்பீங்க ஆக்சுவலா. මේ වනේ ඔබ ඇඳුම් ගන්නේ. நீங்க ஏன் அந்த பையனுக்கு ஒரு 40 சைஸ் பெரிய சட்டை எடுக்க கூடாது? ඔබ ඇයි ඒ බැරි ඔබ මේ දරුවට ලාර්ජ් ෂර්ට් එකක් ගන්න? ஏன் எடுக்க கூடாது? ඇයි ගන්න හොඳ නැත්තේ? இப்ப எதுக்கு அந்த சட்டம் கேப்பீங்களா மாட்டீங்களா? ඔබ අහනවනේ දැන් මොකටද මේ ලොකු ලාර්ජ් සයිස් එක? இப்போ உங்களுக்கு விசுவாசம் இல்லையா அந்த பையன் வளருவான்னு? දැන් ඒ කියන්නේ ඔබට ඇදහිල්ලක් නැද්ද ඒ දරුවා හැදෙයි කියලා? அவன் பெரிய பையன் ஆவான்னு உங்களுக்கு விசுவாசமே இல்லையா? එයා ලොකුයි කියලා ඔබට ඇදහිල්ලක් නැද්ද? நீங்க நம்புறீங்களா இல்லையா அவன் பெரிய பையன் ஆவான்னு? ඔබ විශ්වාස කරනවද නැද්ද එයා ලොකු කෙනෙක් වෙයි කියලා? இப்ப 40 சைஸ் சட்டை எடுக்க சொன்னா நீங்க எடுக்க மாட்டீங்க. දැන් ඇයි ඒ වෙලාවේදී ලාර්ජ් සයිස් ෂර්ට් එකක් ගන්න කිව්වොත් ඇයි ඔබ ගන්නේ නැත්තේ? இப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க? මොනවද කියන්නේ? அந்த சைஸ் உடம்பு வரும்போது அந்த சட்டையை எடுத்துக்கலாம் சொல்லுவீங்களா மாட்டீங்க? ඒ එයා ඒ තරමට උස්මහත් වෙනකොට ඒ ඇඳුම ගන්න පුළුවන් කියලා ඔබ කියනවද නැද්ද? அதே மாதிரி தான் ඒ වගේ තමයි. உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஏத்த ஆசீர்வாதத்தை பரலோகம் கட்டளை. ඔබගේ ආත්මික වර්ධනයට සුදුසු ආශිර්වාදයේ ස්වර්ගයේ ඔබට දාසයි. இந்த ஆசீர்வாதம் உனக்கு கொடுத்தால் நீங்க அந்த ஆசீர்வாதத்தினால் உண்மையிலேயே ஆசீர்வாதமா இருப்பீங்க தெரிஞ்சா பரலோகம் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு මේ கொடுக்கும். ආශිර්වාදය ඔබට දුන්නොත් ඇත්තටම ඔබ ආශිර්වාදයෙන් ජීවත් වෙයි කියලා උන්වහන්සේ හඳුනාගත්තොත් ස්වර්ගයේ ආශිර්වාදය ඔබට දෙවි. எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தார். අපේ රටේ කෙනෙක් හිටියා. ஆண்டவர்கிட்ட எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு கார் கொடுங்க ஆண்டவரே. දෙවියන් වහන්සේගෙන් හැමතිස්සෙම ඉල්ලනවා ස්වාමීනි මට කාර් එකක් දෙන්න. எப்ப ஜெபம் பண்ணாலும் அவர் ஆண்டவர்கிட்ட கேட்பாரு எனக்கு ஒரு கார் கொடுங்க. කොයි වෙලේ යාඥා කරත් යා දෙවියන් වහන්සේගෙන් කියන්නේ ස්වාමීනි මට කාර් එකක් දෙන්න. அழுது கேட்பாரு. අඬලා ඉල්ලනවා. எல்லா ஜெப குறிப்பும் அந்த ஜெபம் இருக்கு. ඔක්කොම යාඥා ඉල්ලීම් වලදී යාට ඒක
තියෙනවා. ஒரு நாள் கர்த்தர் கார் கொடுத்துட்டாரு. එක දවසක් දෙවියන් වහන්සේ කාර් එකක් දුන්නා. கார் வந்துருச்சு அவருக்கு. කාර් එකක් ලැබුණා යාට. ஆனா அவர் வீட்டு அந்த தெருவுக்குள்ள கார் போகாது. නමුත් එයාගේ ගේ තියෙන පාර ඇතුළට වාහනේ කාර් ගෙනියන්න බෑ. அந்த கார் போகாது. ඒ වාහනේ යන්නේ නැහැ. வெறும் டூ வீலர் தான் போகும். අධිකම් බයික් එකක් විතරයි යන්න පුළුවන්. இப்ப அந்த காரை ரெண்டு தெரு தள்ளி நிறுத்தி இருக்கிறார். දැන් ඒ වාහනේ පාරවල් දෙකකට යහපැත්තෙන් නතර කරලා. இடம் இல்ல அங்க. ඒ ඉන්න නැහැ ගේ ගාව. அங்க நிறுத்திட்டார். එතන නතර කරලා. இப்ப நைட் படுக்க போகும்போது மனைவி கிட்ட கேக்குறாரு. දැන් රාත්‍රී නිදා ගන්න යනකොට නෝනාගෙන් අහනවා. அம்மா கார் அங்க நிக்குது. නෝනා කාර් එකේ තියෙනවා. யாராவது உடைச்சிடுவாங்க. කවුරු හරි කඩයි. நான் வேணா நைட்டு போய் கார்லயே படுத்துக்கிட்டோமா? මම ඕන කියලා රාත්‍රී කාර් එකේම නිදා ගන්නවා. இந்த ஆசீர்வாதம் தேவையா? මේ වගේ ආශිර්වාදයක් ඕනේද? காரை வாங்கிட்டு நடுத்தருல தூக்குற ஆசீர்வாதம் வேணுமா? කාර් එකක් අරගෙන මහපාරේ නිදා ගන්න ආශිර්වාදය ඕනද? அல்லது டூ வீலர்ல மனைவி பிள்ளையோட வீட்ல தூங்குறது நல்லதா? நீங்களே சொல்லுங்க. නැත්තම් ටූ වීලර් එකකින් රෝද දෙකකින් දෝනායි දරුවෝ එක්ක ගෙදර නිදා ගන්න එක හොඳයිද? உங்களுக்கு ஆண்டவர் கார் கொடுக்கிற காலம் வரும்போது ඔබට දෙවියන් වහන්සේ කාර් එකක් දෙන්න ඕන කාලේ එනකොට அதை நிக்க வைக்கிற இடத்தை முதல்ல தருவாரு. ඉස්සල්ලාම දෙන්නේ ඒක නතර කරන්න පුළුවන් තැන. அதுக்கு முன்னாடி அந்த காருக்கு பெட்ரோல் போறதுக்கு உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவாரு. ඊට කලින් ඒ වාහනේට පෙට්‍රල් ගන්න ඔබගේ ආර්ථිකය උන්වහන්සේ වැඩි කරනවා. அதை சர்வீஸ் பண்றதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு காசு கொடுப்பாரு. ඒ වාහනේ නඩත්තු කරන්න අවශ්‍ය වෙන මුදල උන්වහන්සේ ඉස්සල්ලා ඔබට முதல்ல දෙනවා. அந்த கார்ல போகிற அளவுக்கு வீட்ல 4 பேர் வேணும்ல. ඉස්සල්ලා මේ වාහනේ යන්න නම් ගෙදර පවුලේ 4 දෙනෙක්වත් ඕනේ. இதெல்லாம் வரும்போது கர்த்தர் காரும் தருவார். මේ ඔක්කොම එනකොට දෙවියන් වහන්සේ කාර් එකක් දෙනවා. நான் ஒரு மாஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். මම එක පාස් කෙනෙක්ගේ ගෙදරට ගියා. அவர் வீட்ல ஒரு வண்டி இருந்துச்சு. එයාගේ ගෙදර වාහනයක් තිබුණා. புதுசா இருந்துச்சு. අලුත්ව තිබුණා. எனக்கு ரொம்ப கேட்டேன் இதை எப்போ வாங்குனீங்கன்னு கேட்டேன். මම ඇහුවා මේක කවද්ද ගත්තේ කියලා. 4 வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன். අවුරුදු 4ක් වුණා කියලා எனக்கு කියනවා. ரொம்ப அசிங்கமா போச்சு. මට ගොඩාක් ලැජ්ජ හිතුණා. என் வண்டியில 4 மாசத்துல 40 வருஷம் வண்டி மாதிரி இருக்கும். මගේ වාහනේ මාස 4කින් අවුරුදු 40 වාහනයක් වගේ තියෙනවා. அந்த அளவுக்கு வண்டி அழுக்கா இருக்கும். ඒ තරමට වාහනේ අපිරිසුදුයි. எனக்கு ரொம்ப அவரை பார்த்து ஆசையா ரொம்ப இதா கேட்டாங்க. මම ආසාවෙන් එයා දිහා බලලා ඇහුවා. மாஸ்டர் கார் புதுசா இருக்கு எப்படி மெயின்டைன் பண்றீங்க? මාස්ටර් මේ වාහනේ අලුත් පිට තියෙනවා කොහොමද මේක නඩත්තු කරන්නේ කියලා. நான் ஓட்டவே மாட்டேன் மாஸ்டர். එයා කියනවා මම පදින්නේ නෑ මාස්ටර් කියලා. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. මට පුදුම හිතුණා. உள்ள இறங்கி சாவி போட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டிருக்காருன்னு பார்த்தேன். ඇතුළට නැගලා යතුරු දාලා කිලෝමීටර් කීයක් එයා දුවලා තියෙනවද කියලා බැලුවා. 4 வருஷத்துக்கு 700 கிலோமீட்டர் ஓட்டியிருந்தேன். අවුරුදු 4කට කිලෝමීටර් 700යි එයා දුවලා තියෙනවා. நான் 3 நாள்ல 1000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். මම දවස් 3කින් කිලෝමීටර් 1000ක් දුවලා තියෙනවා. நான் கேட்டேன் மாஸ்டர் 700 தான் ஓட்டியிருக்கீங்க அப்படின்னு. මම ඇහුවා පාස්ටර් මේ කිලෝමීටර් 700යි දුවලා තියෙන්නේ. அப்ப அவர் சொன்னாரு එතකොට එයා කිව්වා பெட்ரோல் விக்கிற விலைக்கு எதுக்கு பாஸ்டர் வண்டி ஓடுது? පෙට්‍රෝල් තියෙන ගණන් වලට කොහොමද පාස්ටර් වාහනේ දුවන්නේ? நான் கேட்டேன் பெட்ரோல் விக்கிற விலைக்கு எதுக்கு வண்டி? මම ඇහුවා පෙට්‍රෝල් ඔච්චර ගණන් නම් මොකටද වාහනේ? எவ்வளவு பெட்ரோல் வித்தா என்ன? පෙට්‍රෝල් ගාන කොච්චර කියක් මොකෝ? எங்க அப்பா தாராள சம்பந்தர், අපේ පියාණන් වහන්සේ එයා පරාර්ථකාමී දෙවි කෙනෙක්. ஐஸ்வர்ய சம்பந்தர். උන්වහන්සේ ධනවත් පොහොසත් දෙවි කෙනෙක්. எனக்கு வாகனம் வேணும்னா ஒரு வாகனம் கொடுப்பாரு. මට වාහනයක් ඕන නම් උන්වහන්සේ වාහනයක් அதை දෙනවා. போடுற அளவுக்கு என் கரங்களை பலப்படுத்தும். ඒක පදින්න පුළුවන් මට්ටමට මගේ දෑත් இதெல்லாம் ශක්තිය செஞ்சுட்டு தான் வாகனம் கொடுப்பாரு. ඒ ඔක්කොම කරවලා තමයි උන්වහන්සේ වාහනයක් දෙන්නේ. நீங்க ஒரு கூட்டம் இருக்கு, අද කණ්ඩායමක් ඉන්නවා. கொடுங்க ஆண்டவரே, දෙන්න ස්වාමී. எனக்கு கொடுங்க මට ஆண்டவரே. දෙන්න ස්වාමී. ஆண்டவர் தெரியும் வேணாம் தம்பி, දෙවියන් වහන්සේ දන්නවා එපා පුතා. கொடுத்தா நீ தாங்க மாட்டேன், මේක දුන්නොත් ඔබට දරන්න බෑ. இஎம்ஐ கட்டியே செத்துருவ, ඔයා ලීසින් ගෙවලම මැරෙනවා. இப்ப நீ நிம்மதியா இருக்க. ඔබ දැන් සැනසෙල්ල ඉන්නවා. கேட்க மாட்டாங்க சிலர். සමහර අය ඒක අහන්නේ නැහැ. இப்ப அந்த மாதிரி ஆட்களுக்கு என் பிரசங்கம் பிடிக்கவே ඒ பிடிக்காது. වගේ අයට මගේ දේශනාවල් ගැලපෙන්නේ නැහැ. யாருக்கு இன்னொரு பிரசங்கம் இருக்கு, තවත් දේශකයක් තියෙනවා. நீங்கள் கேளுங்கள், ඔබ ඉන්නන්න. உங்கள் சந்தோஷம் நிறைவேறும்படி கர்த்தர் தருவார். ඔබේ ප්‍රීතිය සම්පූර්ණ වෙන පිණිස දෙවියන් වහන්සේ දෙනවා. என் கூட ஒரு நண்பர் நடந்து வந்துட்டே இருந்தார். මාත් එක්ක යාළුවෙක් කැවිදගෙන ආවා. நாங்க பேசிட்டு வந்துட்டே இருந்தோம். අපි කතා කර කර ගියා. திடீர்னு பார்த்தா அவரை காணோம். එකපාරට බැලුවා යා නැහැ. திரும்பி பார்த்தா හැරලා බලපුවම நல்ல ஒரு காஸ்ட்லி கார் ලොකු හොඳ මිල අධික වාහනයක් ரோட்ல நின்னுட்டு இருந்துச்சு. පාරේ නවත්තලා තිබුණා. அது மேல இப்படி கை வச்சு ஜோம் பண்ணிட்டு இருந்தாரு. ඒක උඩට අත තියලා යාත්‍රා කර කර ඉන්නවා. நான் கேட்டேன் என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். මම ඒව මොනවද මේවා කරන්නේ? ஒரு ஊழியக்காரரோட பேரை சொல்லி එක දේව සේවකයෙක්ගේ නමක් அவர் කියලා. மெசேஜ்ல சொன்னாரு, එයාගේ දේශනාවේදී நம்ம අකියවා கை வச்சு ஜோம் பண்றதை கர்த்தர் தருவாருன்னு சொன்னார். අපි අත තියලා යාත්‍රා කරන දේ දෙවියන් වහන්සේ දෙනවා කිව්වා. நான் சொன்னேன் கர்த்தர் தர மாட்டாரு. මම කිව්වා දෙවියන් වහන්සේ දෙන්නේ නැහැ. உடனே அவருக்கு என் மேல கோவம் வந்துருச்சு. මාත් එක්ක තරහ වුණා යා. நீ எப்போ பார்த்தாலும் அவிசுவாசமாவே பேசுற. ඔය හැමතිස්සෙම නිකන් නොහැදෙල්ලෙන් තමයි කතා කරන්නේ. ஏன் கர்த்தர் கார் தர மாட்டாரு? ඇයි දෙවියන් වහන්සේ කාර් එකක් දෙන්නේ නැත්තේ? நான் சொன்னேன் මම කිව්වා இது அந்த ஆளுடைய கார். මේක ඒ මිනිස්සයාගේ වාහනේ. எவனோ ஒருத்தன் நிறுத்திட்டு போயிருக்கான். කවුද මිනිස්සෙක් නතර කරලා කියලා அவன் කියනවා. கார்ல கை வச்சு கொடுங்க ஆண்டவரே எப்படி கொடுப்பாரு? එයාගේ කාර් එක අත තියලා වරලා දෙන්න ස්වාමීන් වහන්සේ කිව්වොත් කොහොමද දෙන්නේ දෙවියන් වහන්සේ? அடுத்தவர் பொருளை இச்சையா திருப்பாயன்ல வசனத்துல අන්නයගේ වස්තු වලට ආශා කරන්න එපා කියලා බයිබලයේ තියෙනවා. எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு கொடுங்கன்னு கேட்டா கூட நியாயம் இருக்கு. මට ඒ වගේ එකක් දෙන්න කියලා කිව්වොත් ඒක චුට්ටක් සාධාරණයි. அத கை வச்சுட்டு கொடுங்க கொடுங்க எப்படி கொடுப்பாரு? ඒකට අත තියලා දෙන්න කියලා කිව්වොත් කොහොමද දෙන්නේ දෙවියන් அது වහන්සේ? நல்ல வேளை அந்த ஆள் வெறும் காரை நிறுத்திட்டு போயிருந்தார்.
අද කණ්ඩායමක් ඉන්නවා. ஆண்டவர்ட்ட அதை கொடுங்க இதை கொடுங்க. දෙවියන් වහන්සේගෙන් ඒක දෙන්න මේක දෙන්න. நான் இப்போ சொல்றேன். මම දැනුත් කියන්නේ. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் அவர். අහස පොළව මැවුවා දෙවියන් වහන්සේ. சர்வ வல்லமை உள்ள தேவன். සර්ව බලධාරී දෙවියන් වහන්සේ. இவ்வளவு 800 கோடி மக்களை இன்னும் போஷிச்சிட்டு இருக்கார். කෝටි 800ක සෙනගක් උන්වහන්සේ තාමත් පෝෂණය அவர் කරනවා. ரத்தத்தால கழுவப்பட்ட உங்களுக்கு எனக்குமா தர மாட்டாரு. උන්වහන්සේගේ ලේවලින් සෝදපු ඔබටයි මටයි උන්වහන්සේ දෙන්නේ නැද්ද? கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ස්වාමීන් වහන්සේ අනිවාර්යයෙන්ම ඔබට ආශිර්වාද நீங்கள் කරනවා. அவரை தேடுங்கள். ඔබ උන්වහන්සේව හොයන්න. அவரை நோக்கி பாருங்க. උන්වහන්සේ දිහා බලන්න. அவர்கிட்ட போய் உண்மையை சத்தியத்தை கேளுங்க. උන්වහන්සේ ළඟට ගිහිල්ලා සත්‍යතාවය ඉල්ලන්න. நீங்க வீட்டுக்கு கணவர் வேலையை முடிச்சுட்டு வரும்போது සමියා වැඩ ගෙදර එනකොට இன்னைக்கு எவ்வளவு சம்பளம், අද පඩි කීයද? இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க, අද මොනවද අරන් ආවේ? எனக்கு என்ன கொண்டு வந்தீங்க, මට මොනවද ගෙනාවේ? இப்படியே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா මෙහෙම ඉල්ලගෙන ඉන්නකොට அதாவது டென்ஷன் ஆயிடும். ඒ මනුස්සයා තද වෙනවා. அவர் கொடுப்பாரு, එයා දෙනවා. சம்பாதிக்கிறதெல்லாம் வீட்டுக்கு தான் கொண்டாடுவாரு. හම්බ කරන දේ ගෙදර තමයි ගේන්නේ. அதே நேரத்துல ඒ වගේම அவர் வரும்போதெல்லாம் එයා එනකොට எனக்கு எப்ப கொடுப்பீங்க, හැම වෙලාවෙම මට මොනවද ගෙනාවේ? எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க, මට මොනවද අරන් ආවේ? இப்படி கேட்டுட்டே இருந்தா அந்த ஆளு போர் அடிச்சிடும், අහගෙනම ඉන්නවනම් මේ මනුස්සයා එපා වෙනවා. ஒரு வெறுப்பாயிடும், කලකිරෙනවා. வீட்டுக்கே வர மாட்டாங்க. ගෙදර එන්නෙත් නැහැ ඊට පස්සේ. அதே மாதிரி சில ஆட்கள் இருக்கு, ඒ වගේ තවත් සමහර අය ඉන්නවා. எப்ப முழங்கால் போட்டாலும் කොයි වෙලේ දන ගැව්වද? அதை கொடுங்க ஆண்டவரே, ස්වාමීන් වහන්සේ இதை கொடுங்க ஆண்டவரே. මේක දෙන්න ස්වාමීන්. நமக்கு தேவைகள் இருக்கு, අපිට අවශ්‍යතාවයන් තියෙනවා. இல்லைன்னு சொல்லல, නැහැ කියලා அதை කියන්නේ பரலோகம் நன்றாய் அறிந்திருக்கு. ඒක ස්වර්ගයේ හොඳ හැටි දැනගෙන ඉන්නවා. உங்களுக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். ඔබට මොනවද ඕනේ කියලා ස්වර්ගීය පියාණන් වහන්සේ පෙර දන්නා වූ දෙවියන් இன்னொன்னு වහන්සේ. புரிஞ்சுவாங்க, තව දෙයක් තේරුම් ගන්න. தேசம் கஷ்டத்துல இருக்கு, රට දුක් විඳිනවා. விலைவாசி உயர்வுல இருக்கு, පාණ්ඩවල මිල අධිකයි. பயங்கர பஞ்சம் இருக்கு, භයානක සාගතයක් තියෙනවා. எது வேணாலும் இருக்கட்டும், ඕනම දෙයක් තිබුණදී சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். සර්ව බලධාරී දෙවියන් වහන්සේ අපිට ඉන්නවා. அதற்கு நடுவுல உங்களை என்னை போஷிக்க அவர் போதுமானவர். ඒවා අතරදී උන්වහන්සේ ඔබවයි මාවයි පෝෂණය කරන්න බලවත්. வனாந்திரத்திலே மன்னா வரும், වනාන්තේ කාන්තාරයේදී මන්නා ආවා. பஞ்சத்தின் காலத்துல ஈசாக்கு விதைத்தால் விதை முளைக்கும், සාගත කාලයේදී ඊසාක් වැපුරුවා. ඒ වැපුරුණු බීජ හටගත්තා. பஞ்ச காலத்துல எலியாவின் வீட்டில் அப்பமும் எண்ணெயும் குறைவுபடாமல் இருக்கும். සාගත කාලයේදී එලියාගේ නිවසේ රොටි සහ තෙල් අඩු නොවී තිබෙනවා. கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ස්වාමීන් වහන්සේ දෙස බලපු අය කවදාවත් ලැජ්ජාවට පත් වෙලා நான் නැහැ. இப்பவும் சொல்லுவேன், මම දැනුත් කියන්නේ உலகத்துல எத்தனையோ கோடி பேர் ஒருவேளை சாப்பாடு இல்லாம இருக்காங்க, ලෝකේ කෝටි ගණනාවක සෙනග එක වේලක් කන්න නැතුව ඉන්නවා. ஆனால் உங்களை இன்னும் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு தான் கர்த்தர் இன்னைக்கு නමුත් வச்சிருக்காரு. අදටත් දෙවියන් වහන්සේ ඔබව දීලා තියෙන තව කෙනෙකුට කෑම වේලක් දෙන්න පුළුවන් මට්ටමක. போதும் என்ற மனதுடன் கூடிய தேவபக்தியை மிகுந்தாதாய், ලද පමණින් සතුටු වීම තමයි මහත් වූ දේව භක්තියේ ලාභයක් කියලා බයිබලයේ. வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். නොරවටන පිණිස ප්‍රවේශමින් ඉන්න. அநேகர் நாமத்தை தெரிந்து கொண்டு வந்து உங்களை வஞ்சிப்பார்கள். ගොඩක් අය ඒ නාමය දරාගෙනම ඇවිල්ලා ඔබව මුලා කරනවා. இயேசுவின் நாமத்துல வருவாங்க. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් එනවා. உங்க கஷ்டத்துக்கு இதான் காரணம், ඔබගේ අමාරුකමට මේක තමයි හේතුව. இப்படி எல்லாம் பண்ணினா உங்களுக்கு கிடைக்கும். ඔබ මේ වගේ දේවල් කෙරුවොත් ඔබට මේවා ලැබෙයි කියලා කියනවා. தேவனை தேடுங்க, ඔබ අවංකව දෙවියන් වහන්සේ හොයන්න. அவன் ஒரு நாள் கைவிட, උන්වහන්සේ ස්වර්ගයේ කවදාවත් ඔබව ஒரு අතාරින්නේ நாள் கூட பரம் கைவிட. කවදාවත් ස්වර්ගයේ ඔබව අතාරින්නේ නැහැ. முந்தின நாள் வரைக்கும் இஸ்ரவேல்ல பயங்கர பஞ்சமாகும். පෙරේදා දක්වා ඊශ්‍රායලයේ ලොකු සාගතයක් තිබුණා. சிரியா படைகள் எல்லாம் அங்க போய் முற்றுகையிட்டு இருக்காங்க. සිරියාවේ හමුදාව සම්පූර්ණයෙන් ගිහිලා ඒ කඳවුරු බැඳලා. ஆண்டவர் எலிசா வச்சு சொல்றாரு, දෙවියන් වහන්සේ நாளை එලිෂාට කියනවා. நேரம் ஆசீர்வாதமாக இருக்கும். හෙට මේ දවස මේ වෙලාව ඔබට ආශිර්වාද ලැබෙයි කියලා කියනවා. ஆண்டவர் அது எப்படி நடக்கும்ங்கறான். එයා කියනවා කොහොමද ඒව සිද්ධ වෙන්නේ? கர்த்தர் ஒரு நாள் ராத்திரியில எல்லாத்தையும் மாற்ற வல்லமை உள்ளவராய். දෙවියන් වහන්සේ එක රැයකින් සියල්ල වෙනස් කරන්න බලවත් වූ அதே දෙවියන් වහන්සේ. காரியத்தை உங்களுக்கும் செய்வார். ඒ දේ ඔබටත් උන්වහන්සේ ஒரு කරනවා. நாள் ராத்திரியில கர்த்தரால் மாற்ற முடியும். එක රැයකින් ස්වාමීන් වහන්සේට වෙනස් කරන්න ஒரே පුළුවන්. வார்த்தையில கர்த்தர் எல்லாத்தையும் மாற்ற வல்லமை. එක වචනයකින් ස්වාමීන් වහන්සේ සියල්ල වෙනස් කරන්න அவர் බලවත්. சர்வ வல்லமை உள்ளது. උන්වහන්සේ සර්ව බලධාරී දෙවියන් වහන්සේ. வசனம் சொல்லுகிறது, ඒ වචනේ කියනවා. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ඔබ විශ්වාස කළොත් දෙවියන් වහන්සේගේ මහිමය දකිනවා. முதலாவதாக உபதேசங்களுக்கு கர்த்தர் எச்சரிக்கையா இருக்க சொல்றார். පළමුවෙන්ම උන්වහන්සේ කියනවා ඉගැන්වීම් වලින් ප්‍රවේශම් වෙන්න. கடைசி காலத்துல අන්තිම කාලේ இன்னும் நிறைய பேர் வருவாங்க, තවත් ගොඩාක් අය එනවා. உங்களை பூமியில நிக்க வைக்கிற மாதிரியே பேசுவாங்க. ඔබ පොළවේ හිටවනවා වගේම කතා அது කරනවා. கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். අහන්න හරි සනීපයි. தயவு செய்து மோசம் போகாதீங்க. කරුණා කරලා රැවටෙන්න එපා. கடினமான உபதேசத்துக்கு செவிசாய்க்கு. දරුණු ඉගැන්වීම් වලට දැඩි ඉගැන්වීම් වලට කන් ஏன்னா යොමු. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது கண்டித்து உணர்த்துவார்னு இருக்கு. මොකද ශුද්ධාත්මයන් වහන්සේ එන විට උන්වහන්සේ තරවටු කරලා හංගවනවා කියන දේ වචනේ. கண்டித்தலுக்கு ஒப்பு கொடுங்க. ඒ තරවටුවට ඔබව කැප කරන්න. உங்களுக்கு பரலோகத்துக்கு ஆண்டவர் கூட்டிட்டு போயிடுவார். ඔබ ස්වර්ගයට දෙවියන් වහන්සේ ගෙනියනවා. இரண்டாவதாக දෙවනුව அதே 24ஆம் அதிகாரத்துல ඒ 24 වෙනි පරිච්ඡේදයේ மத்தேயு எழுதின சுவிசேஷம் මතෙව් සුභාරංචියේ 24வது வசனம் வாசிங்க. 24 වෙනි පදයේ කියවන. ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய
இரண்டாவதாக දෙවනුව வஞ்சிக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ற இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் රවට්ටන්න මුලා කරන්න ඒගොල්ලෝ පාවිච්චි කරන දෙවෙනි වැදගත්ම ආයුධ. அற்புத அடையாளங்களை செய்வார்கள். හාස්කම් ලකුණු කරනවා. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கலாம். පුළුවන් නම් තෝරගත්ත අය පවා රැවටෙන පිණිස. கவனிங்க, බලන්න. இந்த அற்புத அடையாளம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. හාස්කම් ලකුණු කියලා තේමාවක් තියෙනවා. பைபிள்ல அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. බයිබලයේ එහෙම තියෙනවද කියලා අහුවොත් ඔව් තියෙනවා. தேவன் செய்கிறாருன்னா செய்கிறார். දෙවියන් වහන්සේ කරනවද? ඔව් කරනවා. இன்னைக்கும் செய்கிறாருன்னா இன்னைக்கும் செய்கிறார். අදත් කරනවද? ඔව් උන්වහන්සේ අදත් කරනවා. ஆனால் பிசாசும் அற்புதங்களை செய்யும். නමුත් යක්ෂයා හාස්කම් කරනවා. இதுல பிசாசு செய்யறது எது, தேவன் செய்யறது எதுன்னு உங்களுக்கு தெரியணும். அதான் டிஃபரன்ஸ். මේක යක්ෂයා කරන්නේ මොකක්ද? දෙවියන් වහන්සේ කරන්නේ මොකක්ද කියන එක ඔබ හඳුනා ගන්න ඕනේ. ඒකේ තමයි වෙනස තියෙන්නේ. பிசாசு அற்புதம் செய்யுமா? යක්ෂයා හාස්කම් කරනවද? வசனம் வாசிங்க. දෙවචනේ කියවමු. வெளிப்படுத்தின விசேஷம் එළිදරව් පොතේ 16ஆம் அதிகாரம் 16 වෙනි පරිච්ඡේදය 13வது வசனத்தை வாசிங்க. 13 වෙනි පදේ කියවන්න. 13 14 வாசிங்க. 13 සහ 14 පද කියවන්න. வெளிப்படுத்தல் 16 13 14. එළිදරව් පොතේ 16 වෙනි පරිච්ඡේදයේ 13 සහ 14. அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். தெளிவா வசனத்துல நேரடியா இருக்குது. එතන පැහැදිලිව දේව වචනේ කතා කරනවා. அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள். ඔවුන් ඒ මුකෙන් පිට වෙලා ආපු අය හාස්කම් කරන යක්ෂයාගේ ආත්ම කියලා සඳහන් இயேசு කරනවා. தெளிவா சொல்றாரு. යේසුස් වහන්සේ පැහැදිලිව என் කියනවා. நாமத்தினாலே அற்புத அடையாளங்களை செய்வீர்கள்னு சொன்னார். මාගේ නාමයෙන් ඔබ හාස්කම් ලකුණු කරනවා කියලා උන්වහන්සේ කිව්වා. இப்ப எது இயேசு செய்யறது, எது பிசாசு செய்யறது, எப்படி கண்டுபிடிப்பீங்க? දැන් මොකක්ද යේසුස් වහන්සේ කරන්නේ? මොකක්ද යක්ෂයා කරන්නේ? කොහොමද ඔබ හඳුනගන්නේ? இன்னைக்கு நமக்கு இங்கதான் பிரச்சனையா இருக்குது. අද අපිට මෙතන තමයි ප්‍රශ්නේ තියෙන්නේ. ஒரு அற்புத அடையாளம் நடந்துட்டா හාස්කම් ලකුණක් සිද්ධ වුණොත් அப்படியே மொத்தமா போய் விழுந்துடுறீங்க. එහෙමම සම්පූර්ණ එතනට ගිහිල්ලාම වැටලා ඉන්නවා. நமக்கு தேவைகள் இருக்கு. අපිට අවශ්‍යතාවයක් තියෙනවා. அதனால அற்புத அடையாளம் செய்யற எல்லா இடத்துக்கும் ஓடிடலாமா? ඒ නිසා හාස්කම් ලකුණු කරන හැම තැනකටම අපිට දුවන්න පුළුවන්. அங்கதான் நீங்க யோசிச்சு செய்யணும். එතන තමයි ඔබ කල්පනා කරලා වැඩ කරන්න ඕනේ. சில வருஷங்களுக்கு முன்பாக අවුරුදු ගානකට ඉස්සෙල්ලා டிவில ஒரு செய்தி வந்தது தமிழ்நாட்டுல. ටීවී එකේ තමිල්නාඩුවේ ටීවී එකේ ප්‍රවෘත්තියක් ආවා. ஒரு சாமியார் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. එක සාමිවරයෙක්ව අත්අඩංගුවට ගත්තා. அவர் செய்த குற்றங்களுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. එයා කරපු වැරදි නිසා එයාව අත්අඩංගුවට ගත්තා. அப்புறம் கேஸ் நடந்தது. ඊට පස්සේ නඩුව විභාග වුණා. அவர் இடையில ஜாமீன்ல வெளியே வந்தார். එයා මැදදී අපලබල එළියට ආවා. அவர் ஆசிரமத்துல பார்த்தா திரும்பி சப கூட்டம் வந்துருச்சு. එයාගේ ඒ ආශ්‍රමයේ ආපහු තව ගොඩාක් සෙනග එන්න ගත්තා. அப்ப அந்த டிவி சேனல்ல போய் ஒரு அம்மாட்ட பேட்டி காட்டுறாங்க. එතකොට ටීවී channel එකේ ආයෙ ගිහිල්ලා ඒක එතන හිටපු අම්මා කෙනෙක්ගේ සාකච්ඡාවක් இவர் කරනවා. மேல இவ்வளவு கேஸ் இருக்கு. මෙයාට මෙච්චර නඩු තියෙනවා. இவரை வந்து அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிருக்கு. රජය මෙයාව අත්අඩංගුවටත් අරගෙන තියෙනවා. ஆனா நீங்க இவரை தேடி வரீங்களே ஏன்? නමුත් ඕගොල්ලෝ මෙයාව හොයාගෙන ඉන්නේ ඇයි? அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, එතකොට ඒ අම්මා කියනවා அவரை பத்தி என்ன வேணா சொல்லுங்க. එයාගෙන ඕන දෙයක් මිනිස්සු කියපු දෙයක්. எனக்கு ஒரு வியாதி இருந்தது. මට රෝගයක් තිබුණා. நான் இவர்கிட்ட வந்தேன். මම මෙයා ළඟට ආවා. இவர் ஒரு மந்திரம் சொன்னார். මෙයා මන්ත්‍රයක් කිව්වා. அதை நானும் சொன்னேன். ඒක මමත් කිව්වා. எனக்கு வியாதி சுகமாயிருச்சு. මගේ රෝගය සනීප වුණා. இப்போ දැන් நமக்கு தெரியும் අපි දන්නවා அது தேவன் செய்ததல்ல. ඒක දෙවියන් වහන්සේ කරපු දෙයක් නෙමෙයි කියලා. அவர் தப்பான ஆள்னு கவர்மெண்டே சொல்லுது. එයා වැරදි මිනිහෙක් කියලා රජයම කියනවා. ஆனா அற்புதம் நடக்குது. නමුත් ආස්කම් වෙනවා. இப்போ சொல்லுங்க, දැන් කියන්න මට பிசாசு அற்புதம் செய்யுமா செய்யாது? යක්ෂයා ආස්කම් කරනවද නැද්ද? இயேசு கிட்ட வந்து சீஷர்கள் சொல்றாங்க, යේසුස් වහන්සේ ළඟට ඇවිල්ලා நம்மை ගෝලුව சாராத ஒருத்தன் உம்முடைய நாமத்தில் அற்புதம் செய்யும். අපිට අයිති නැති කෙනෙක් ඔබගේ නාමයෙන් ආස්කම් කරනවා. இன்னைக்கு பிசாசுல அற்புதம் செய்யும். අද යක්ෂයා ආස්කම් කරනවා. அதுல இன்னும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, තවත් ඔබ ප්‍රවේශම් විය යුතු දෙයක් තියෙනවා. அந்த பிசாசுகளை கொண்டு தேவ ஊழியர்கள் அற்புதங்களை செய்வாங்க. அங்கதான் நீங்க கண்டுபிடிக்கணும். ඒ යක්ෂ ආත්ම වලින් දේව සේවකයන් හාස්කම් කරනවා. එතන තමයි ඔබ හඳුන ගන්න ඕනේ. அது அப்படி முடியுமான்னு கேக்குறீங்களா? ඒකේම පුළුවන්ද කියලා බලනවද? வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க. එළිදරව් පොතේ 13 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදේ அந்த කියනවා. வசனம் என்ன சொல்லுது பாருங்க. මේ පදේ මොනවද දන්නවද කියන්නේ? பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வர கண்டு, පසුව වෙනත් මුර්ගෙන් පොළවෙන් හට ගන්නවා මම දුටි. அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக 2 கொம்புகளை உடையதா இருந்தது. ඒක බැටළු පැටවෙකුට සමාන අං වර්ග දෙකක් ඇති සතෙක් බවට வலு තිබෙනවා. சர்ப்பத்தை போல் பேசினது. ඒක මකරෙක් මෙන් කතා කළා කියලා. அந்த வசனம் எப்படி இருக்கு பாருங்க. ඒ වචනේ කොහොමද කියන அது බලන්න. பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கு? ඒක බලද්දි කොහමද? ஆட்டுக்குட்டியை போல் இருந்தது. ඒක පෙනුම
පැටළුවෙක් වගේ. ஆனா பேசும்போது தான் தெரியுது அது வலு சர்ப்பம். නමුත් කතා කරනකොට තමයි තේරෙන්නේ ඒක මකරෙක් සර්පෙක්. அதோட அர்த்தம் என்ன? ඒ තේරුම මොකද්ද? வெளிய பார்க்கிறதுக்கு ஆடு, එළියේ බලද්දී පැටළුවෙක්. அது உள்ள இருக்கிறது பாம்பு. නමුත් ඒක ඇතුලේ ඉන්නේ මකරා உங்களுக்கு සර්පෙක්. புரியும்னு நினைக்கிறேன். අපිට තේරෙයි කියලා මම හිතනවා. ஆட்டுக்குட்டி என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பனையாக சொல்லப்படுகிறது. පැටළු පැටවා කියලා කියන්නේ යේසුස් වහන්සේට සංසන්දනය කරපු දෙයක්. சர்ப்பம் என்பது பிசாசுக்கு அடையாளமாய் சொல்லப்படுகிறது. සර්පයා කියලා කියන්නේ යක්ෂයාට සංසන්දනය කරපු දෙයක්. பார்க்கிறதுக்கு கிறிஸ்தவத்தை போல இருக்கு. බලද්දී මේක ක්‍රිස්තියානි වගේ පේනවා. பார்க்கிறதுக்கு தேவ ஊழியக்கார மாதிரி இருக்கு. බලද්දී දේව සේවකයෙක් වගේ පේනවා. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறது பிசாசுன்னு வசனம் சொல்லுது. නමුත් ඇතුලේ ඉන්නේ යක්ෂයා කියලා දේව වචනේ இப்போ කියනවා. யோவான் ஸ்நானம் பார்த்து நிறைய பேர் வராங்க. යෝහන් බෞතිස්තුව මුණ ගැහෙන්න ගොඩාක් අය එනවා. நிறைய பேர் வராங்க. ගොඩාක් අය ආවා. அவர் சொல்றாரு එයා කියනවා விரியன் பாம்பு குட்டிகளேங்கிறார். පොළොම් වංශය කියලා උන්ට කියනවා. அவன் சொல்றான் ඒගොල්ලෝ කියනවා நாங்கள் ஆபிரகாமின் சந்ததிங்க. අපි ආබ්‍රහම්ගේ වංශය කියලා ඒගොල්ලෝ කියනවා. வர்றது ஆபிரகாமின் சந்ததி. එන්නේ ආබ්‍රහම්ගේ පරපරාව. ஆனா உள்ளுக்குள்ள இருக்குது விரியன் பாம்பு குட்டி. නමුත් ඇතුලේ ඉන්නේ පොළොම් පැටව. இதே தான் இன்னைக்கும் இருக்கு. මේක තමයි අදත් තියෙන්නේ. நிறைய ஊழியர்கள் எழும்புறாங்க. ගොඩාක් දේව සේවකයන් නැගිටිනවා. ஆனால் எத்தனை பேர் கர்த்தருடையதான ஆவியை உடையவர்களா இருக்கிறாங்க நீங்க பாருங்க. නමුත් කී දෙනෙක් දෙවියන් වහන්සේගේ ආත්මය ඇතුළේ ඉන්නවද කියන එක ඔබ හඳුනා ගන්න ඕනේ. உங்ககிட்ட இருக்க பிரச்சனை என்ன? ඔබට තියෙන ප්‍රශ්නේ මොකද්ද? எந்த ஊழியக்காரங்க வந்தாலும் ඕනම දේව සේවකයෙක් ආවොත් உடனே போய் மண்டையை கொடுத்துருவீங்க. එකපාරටම ගිහින් ඔළුව දෙනවා. இந்த கடைசி ஜெபத்துல අන්තිම යාඥාවේ வரிசையா போய் நின்னுடுவீங்க. වේලියට ගිහිල්ලා හිට ගන්නවා. அப்படி நின்னாதான் உங்களுக்கும் சந்தோஷம். එහෙම හිටගත්තොත් තමයි ඔබටත් සතුටු. அவர் மேல கை வைக்கிறார். එයා ඔළුවට අත දෙනවා. தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணுவாரு. ඔළුවට අත දෙලා යාඥා කරනවා. பொத்துட்டு கீழே விடுறீங்க. අද උන් ගල කඩාගෙන වැටෙනවා. ஏன் விழுறீங்க முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க. ඇයි වැටෙන්නේ? ඒකට ඉස්සරහට උත්තරයක් දෙන්න. பைபிள்ல ரெண்டு விஷயத்துக்கு தான் கீழே விழணும். බයිබලේ කාරණා දෙකකට තමයි බිම වැටෙන්න ඕනේ. ஒண்ணு பிசாசு புடிச்சு கீழே விழணும். එකක් යක්ෂාත්මයකින් වැටෙන්න ඕනේ. இல்ல மகிமை தாங்காம கீழே விழணும். නැත්තම් මහිමේ දරා ගන්න බැරුව ඇදගෙන වැටෙන්න. ரெண்டு விஷயத்துல தான் கீழே விழணும். මේ දෙකට තමයි බිම වැටෙන්න ඕනේ. நீங்க மகிமை தாங்காம விழல. ඔබ මහිමේ දරා ගන්න බැරුව වැටුනේ නැහැ. ஏன்னா நீங்க மகிமை தாங்காம விழுந்தா මොකද ඔබ මහිමේ දරා ගන්න බැරුව වැටුණා නම් பக்கத்துல இருக்கிறவங்க விழணும். ළඟ ඉන්න කෙනත් වැටෙන්න ඕනේ. போட்டோ எடுக்கிறவங்க விழணும். ෆොටෝ ගන්න කෙනත් அந்த වැටෙන්න இடம் ඕනේ. முழுக்க மகிமையில மூடி ඒ இருக்கணும். ස්ථානයේ පුරාම මහිමෙන් පිරලා තියෙන්න சோ ඕනේ. அப்படி இல்ல. ඒකේම නෙමෙයි. அப்ப பிசாசு புடிச்சு விழுந்தீங்கன்னா එහෙනම් යක්ෂයෙක් ආවේශ වෙලා ඔබ වැටෙනවා නම් அப்ப இத்தனை வருஷம் சர்ச்சில் நீங்க பிசாசோட தான் இருக்கீங்க. එහෙනම් මෙච්චර කාලයක් සභාව ඔබ යක්ෂයත් එක්ක තමයි ඉඳලා තියෙන්නේ. சரி விழுந்தீங்க. හරි වැටුණා. விடுதலை ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோ. නිදහස් වුණා කියලා හිතමු. அடுத்த ஒரு மீட்டிங் நடக்குது. ඊළඟ තව රැස්වීමක් වෙනවා. இன்னொரு ஊழியக்காரர் வராரு. තවත් දේව සේවකයෙක් அங்க වෙනවා. போய் நிக்கிறீங்க. එතන ගිහිල්ලා හිට திருப்பி ගන්නවා. ஜெபம் பண்றாரு. ආයි ආත්මා කරනවා. திருப்பியும் விழுறீங்க. ආයි ඔබ වැටෙනවා. ஏன்? ඇයි? ஒவ்வொரு மீட்டிங்லயும் விடுறதே உங்களுக்கு வேலை. හැම රැස්වීමකම වැටෙන එකමයි රාජකාරිය. விழுந்தாதான் உங்களுக்கும் திருப்தி. වැටුණොත් තමයි ඔයාටත් සෑහීමක් நீங்க තියෙන්නේ. விழுந்தாதான் ஜெபிக்கிறவருக்கும் திருப்தி. ඔබ වැටුණොත් තමයි යාඥා කරන කෙනාටත් நீங்க இப்படி ஒரு සෑහීමක්. கலாச்சாரத்தையே உருவாக்கிட்டீங்க. මෙන්න මේව සංස්කෘතියක්ම දැන් බිහි කරලා ඉවරයි. அப்படியே வரிசையா நிக்கிறது. වේලියට හිටවනවා. வரிசையா பொத்து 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 விழுறது. වේලියට කටකොට ගාලා වැටිගෙන යනවා. அப்புறம் எந்திரிச்சு நீங்களே தானா போறது. ඊට පස්සේ ඔබම ඉවේම නැගිටලා இது වැටිගෙන என்ன යනවා. கான்செப்டே புரியல. මේක මොකක්ද මේ ක්‍රමය කියලා මට நான் තේරෙන්නේ இதே மாதிரி ஒரு வெளிநாட்டு ஊழியத்துக்கு போயிருந்தேன். මේ වගේම පිටරටක සේවයකට ගියා. கூட்டம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஜெபம் பண்ணோம்னா රැස්වීම ඉවරනාම යාඥා කරන්න ඕනේ කියලා කිව්වා. வரிசையா வந்து நின்னாங்க. වේලියට ඇවිල්ලා හිට ගත්තා. சரி நானும் ஜெபிக்கலாம்னு முதல்ல இருக்கிற ஆள்கிட்ட கை கொண்டு போனேன். මමත් යාඥා කරමු කියලා ඉස්සෙල්ලා හිටපු කෙනාට අත දික් කළා. அந்த அம்மாவுக்கு பின்னாடி இன்னொரு அம்மா வந்து இப்படி நின்னுச்சு. ඒ අම්මගේ පිටිපස්සේ ඇවිල්ලා තව එක්කෙනෙක් කළා මෙහෙම හිටියා. இந்த ஃபுட்பால்ல கோல் கீப்பர் நிப்பான்ல. ෆුට්බෝල් ගහනකොට ගෝල් කීපර් ඉන්නවනේ. அதே மாதிரி நின்னாங்க இப்படி. ඒ වගේම හිටියා. நான் கேட்டேன் இப்ப நீங்க ஏன் நிக்கிறீங்க? මම ඇහුවා ඇයි ඔයා හිටගෙන ඉන්නේ කියලා. இல்ல இவங்க கீழே விழுவாங்க. නෑ මෙයා වැටෙනවා. நான் கேட்டேன் வரும்போது சொல்லிட்டு வந்தாங்களா? මම ඇහුවා එන්දිවාට කියලා දාමේ මං වැටෙනවා කියලා. இல்ல அவங்க எப்பவுமே விழுவாங்க. නෑ එයා හැමදාම වැටෙනවා. நான் சொன்னேன் இப்போ விழ மாட்டாங்க. මං කිව්වා දැන් එයා වැටෙන්නේ නෑ. நான் சொன்னேன் මං කිව්වා என்கிட்டயும் அவ்வளவு பெரிய வல்லம் இல்ல. මගේ ළඟ දෙච්චර ලොකු බලයක් නෑ. நீயும் அவ்வளவு பெரிய பிசாசு இல்ல. ඔයත් දෙච්චර ලොකු යකෙකුත් නෙමෙයි. அதனால இப்ப யாராவது விழுந்தீங்கன்னா දැන් කවුරු වැටුනොත් நான் மேல ஏறி நின்னு விரட்டுவேன் பிசாசு. මම ඇඟ උඩ නැගලා හිටගෙන යකාව දුරු කරනවා කියලා මම කිව්වා. இதே மாதிரி தான் சொன்னேன். මෙහෙමයි මං කිව්වේ. நீங்க விழுந்தீங்கன்னா එයා වැටුනොත් நான் மேல ஏறி நின்னு பிசாசு விரட்டுவேன். මම ඇඟ උඩ නැගලා හිටගෙන ஒருத்தன் கூட விழல பாருங்க. එක්කෙනෙක්වත් වැටුනේ නෑ දැන් ஒரு ஆள் கூட விழல. එක්කෙනෙක්වත් වැටුනේ நல்லா නෑ. அழகா ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ලස්සනට යාඥා කරගෙන ගියා. இது ஒரு கலாச்சாரம் இப்ப இருக்கு. ඒක දැන් සංස්කෘතියක් වෙලා. ஏன் விடுறான்னு தெரியல. ඇයි වැටෙන්නේ කියලා දන්නේ නැහැ. கவனிச்சு கொள்ளுங்க. අතර බලා ගන්න. நமக்கு கீழே தள்ளுகிற ஆவியை கர்த்தர் கொடுக்கல. விழுந்தவனை எழுப்பி நிற்க பண்ணுகிற ஆவியை கர்த்தர் கொடுக்கல. අපිට ඇදගෙන වැටෙන වටන ආත්මයක් දෙවියන් වහන්සේ දුන්නේ නැහැ. වැටිච්ච කෙනාවත් නැගිටවන ආත්මයක් තමයි දෙවියන් වහන්සේ பழைய වඩේ. ஏற்பாட்டுல விழுந்தாங்க. පරණ කිවිසුමේ වැටුණා. காரணம் இருக்கு. හේතු තියෙනවා. ஏன்னா හේතුව ஆவியானவர் அப்பதான் உங்களுக்கு வராரு. ආත්මයන් වහන්සේ එතකොට තමයි ඒගොල්ලන්ට එන්නේ. அந்த மகிமை தாங்காம விழுந்தாங்க. මේ මහිමේ දරා ගන්න බැරුව වැටුණා. இப்பதான் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்றாரு.
ආත්මයන් වහන්සේ අපි තුලම වාසය කරනවා. யோவான் மட்டும் விடுறாரு. යෝහන් විතරක් වැටෙනවා. ஆனா ஒரு பரலோகத்துல போய் தேவனை பார்க்கறாரு. මොකද එයා ස්වර්ගයට ගිහිල්ලා දෙවියන් වහන්සේව දකිනවා. செத்தவனை போல விழுந்தேன்னு இருக்கேன். මැරිච්ච කෙනෙක් වගේ වැටුණා කියලා நீங்க කියනවා. யாரும் செத்தவனை போலலாம் விழல. ඔබ කවුරුවත් මැරිච්ච කෙනෙක් වගේ වැටුන්නේ නැහැ. விழும்போது அழகா விழுறீங்க. වැටෙනකොට ලස්සනට වැටෙනවා. சேர்லாம் அடிபடாம சைடுல விழுறீங்க. හරියට පුටු වලට වදින්නේ නැතුව පැත්තකින් ඇලවෙලා වැටෙනවා. யோவான் விழுந்ததுக்கும் நீங்க விழுந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. යෝහන් වැටුන එකයි ඔබ වැටෙන එකයි අතර කිසිම இன்னைக்கு සම්බන්ධයක් இந்த மாதிரி காரியங்கள் தான் சபையில நடக்குது. අද මේ වගේ දේවල් තමයි සභාවේ සිද්ධ இது වෙන්නේ. என்ன ஆவி? நீங்க මේ சொல்லுங்க. මොකක්ද මේ ආත්මය ඔබ කියන්නේ? இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணி ஒருத்தன் விழல. මොකද යේසුස් වහන්සේ යාඥා කළත් කවුරුත් වැටුන්නේ නැහැ. அப்புறம் நீங்க ஜெபம் பண்ணி விடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? එතකොට ඕගොල්ලෝ යාඥා කළා වැටෙනවා කියන්නේ இனி ඒක නෙවෙයි. கடைசி காலத்துல பிசாசுகளால் அற்புதம் செய்யும். අන්තිම කාලේ යක්ෂයා විසින් උපහාසකම් කරන්න පුළුවන්. எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? කොහොමද අපි හඳුනගන්නේ? நீங்க அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். මම උදාහරණයක් කියන්නම් ඔබට. ஏன்னா நீங்க நிறைய ஊழியக்காரங்க உங்களுக்கு வராங்க பாருங்க. මොකද අපිට ගොඩාක් දේව සේවකයෝ වෙනවා. சபைங்கிறது உங்களை உருவாக்குற இடமா இருக்கு. සභාව කියන්නේ ඔබව සාධන තැනක් වෙන්න உங்களை ඕනේ. மூட நம்பிக்கைக்குள்ள கொண்டு போய் ඔබව මිත්‍යා දෘෂ්ටික අදහස් වලට உங்களை ගෙනියලා மெஸ்மரைஸ் பண்ணி ඔබව වශී කරවලා ஒரு பொம்மை மாதிரி கையில வச்சுக்கிற இடமா இருக்கு. ඔබව බෝනික්ෙක් වගේ අතේ තියාගන්න තැනක් වෙන්න බෑ. நீங்க ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அந்த ஊழியக்காரர் அப்படியே கடவுள் மாதிரி ஆக்கிடுறாரு. අද හාස්කමක් සිද්ධ වුණා නම් ඒ දේව සේවකයාව දෙයියෙක් කරගන්නවා. அதனால உங்களுக்கு யார் சரி யார் தப்புனே தெரிய மாட்டேங்குது. ඒ නිසාම අපිට කවුද හරි කවුද දන්නේ නැහැ කියලා දන්නේ නැහැ. எப்படி கண்டுபிடிக்கலாம்? කොහොමද හඳුනගන්න පුළුවන්? ஒரு உதாரணம் சொல்றேன். උදාහරණයක් මම කියන්නම්. நடந்துச்சு இது. මේක සිද්ධ වුණා. பெங்களூர்ன்ற ஒரு பட்டணம் இருக்குதா இந்தியா. ඉන්දියාවේ බැංගලෝරේ කියලා නගරයක් තියෙනවා. அங்க ஆப்பிரிக்கால இருந்து ஒரு ஊழியக்காரர் இருந்தார். ඒක අප්‍රිකාවෙන් දේව සේවකයෙක් ආවා. அவர் என்ன பண்ணாரு? එයා මොනවද කරේ? ஒரு அற்புதம் செய்ய போறேன்னு சொன்னார். හාස්කමක් මම කරන්න යනවා කියලා කිව්වා. ஒரு பாட்டில் தண்ணி எடுத்தார். වතුර බෝතලයක් ගත්තා. நான் இப்ப இதை ஜெபிக்க போறேன். මම මේකට යාඥා කරන්න இது යනවා. திராட்சை ரசமா மாறப்போகுது. මේක විදිඋස බවට පත් වෙන්න යනවා. எல்லாம் ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. හැමෝම උනන්දුවේ යාඥා කරන්න කිව්වා. ஜெபம் பண்ணாரு. යාඥා කරා. அந்த பாட்டில் எடுத்து ஒருத்தர் குடிக்க கொடுத்தாரு. ඒ බෝතලේ අරන් එක්කෙනෙක් දුන්නා බොන්න. குடிக்க வந்த ஆள் யாருன்னு நமக்கு தெரியாது. ඒ බොන්න ආපු මිනිහා කවුද කියලා අපි දන්නේ அவங்க නැහැ. ஆளா வெளியா இருக்குன்னு நமக்கு தெரியாது. එයාගේම කෙනෙක්ද නැත්නම් පිට කෙනෙක්ද කියලා අපි දන්නේ නැහැ. அவர் வந்து குடிச்சாரு. එයා ඇවිල්ලා බිව්වා. குடிச்சிட்டு சொன்னாரு බීලා කිව්වා தண்ணி திராட்சை ரசமா மாறிடுச்சுன்னு. වතුර විදිඋස බවට පත් වුණා කියලා කිව්වා. கலர் ஒண்ணும் மாறல. පාටවත් මුකුත් වෙනස් වුණේ නැහැ. அவர் குடிச்சு பார்த்துட்டு சொன்னாரு එයා බීලා බලලා කිව්වා இதை எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். මේ ඔක්කොම මම පිළිගන්නවා කියලා මම කිව්වා. நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லல. මම පිළිගන්නේ නැහැ කියලා කිව්වේ නැහැ. அந்த தண்ணி திராட்சை ரசமா மாறினதாவே இருக்கட்டும். ඒ වතුර විදිඋස බවට පත් වුණායි කියලා මම හිතුවා. அவர் குடிச்சிட்டு சொன்னது உண்மையாவே இருக்கு. එයා බීලා කියපු දේ ඇත්තම වෙච්ච. இப்ப ஒரே கேள்விதான். එකම ප්‍රශ්නයයි. இவர் ஏன் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார்? මෙයා ඇයි වතුර විදිඋස බවට පත් කරේ? இயேசு தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றுவதற்கு ஒரு காரணம் இருந்தது. යේසුස් වහන්සේ වතුර විදිඋස බවට පත් කරන්න හේතුවක් තිබුණා. ஒரு தேவை இருந்தது. උවමනාවක් තිබුණා. அந்த தேவையை நிவர்த்தி செய்வதற்காக அந்த ஒரு அற்புதம் ඒ செய்தார். උවමනාව සම්පූර්ණ කරන්න එතන හාස්කමක් උන්වහන්සේ කළා. ஆனா இவர் ஏன் மாத்தினாரு? මෙයා ඒක වෙනස් කරේ. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ඒකට හේතුවක් තියෙනවා. அவருக்கு அந்த வல்லமை இருக்குன்னு காட்டுறதுக்காக மாத்தினார். එයාට ඒ බලය තියෙනවා කියලා පෙන්වන්න එයා කළා. அந்த சபையில யாருக்கும் திராட்சை ரசம் தேவைப்படலையே. ඒ සභාවේ කාටවත් විදිඋස ඕන උනේ නැහැ. ஒரு கம்பெனி நடந்துட்டு இருந்துச்சு. කමිනියක් සුදෝ මේසයක් තිබුණා කියලා අපි හිතමු. திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. අපි හිතමුකෝ දෙන විදිඋස மாஸ்டர் අඩුයි. கையை பசஞ்சிட்டே நின்னாரு. පාස්ටර් අත මේ කැමරාමර அந்த බලාගෙන நேரத்துல යනවා. தண்ணியை திராட்சை ரசமா மாத்தி கொடுத்தாருன்னா நியாயம் இருக்கு. අන්න ඒ වෙලාවේ වතුර යාඥා කළා විදිඋස බවට පත් කළා දුන්නා නම් ඒක සාධාරණයි. இவர் செஞ்சதுக்கு பேர் பெர்ஃபார்மன்ஸ். මෙයා කරපු එකට අර්ථය තමයි මෙයා වැඩ පෙන්වන්න පටන් ගත්තා. ஆண்டவர் செஞ்சதுக்கு பேரு மிராக்கிள். දෙවියන් වහන්සේ කරපු දේ හාස්කමක්. இவ்வளவே வித்தியாசம். මේක තමයි මේක වෙනස. பிசாசு செய்கிறதுக்கும் தேவன் செய்கிறதுக்கும் இதான் வித்தியாசம். යක්ෂයා කරන එකටත් දෙවියන් වහන්සේ කරන එකටත් මේකයි වෙනස. முதலாவதாக පළමුවෙන්ම தேவன் மேஜிக் பண்ணி காட்ட மாட்டார். දෙවියන් වහන්සේ මැජික් කරලා පෙන්වන්නේ නැහැ. அவர் பெர்ஃபார்ம் பண்ணி காட்ட மாட்டார். උන්වහන්සේ වැඩකාරයෙක් වගේ වැඩ පෙන්වන්නේ அவர் නැහැ. தேவை உள்ளவனுக்கு அதை செய்வார். අවශ්‍යතාවයේ තියෙන කෙනාට උන්වහන්සේ ඒක කරනවා. இரண்டாவது දෙක. இந்த அற்புத அடையாளம் நடந்த பிறகு பைபிள்ல பாருங்க. මේ හාස්කම් ලකුණු සිද්ධ වුණාට පස්සේ බයිබලයේ බලන්න. எல்லா அற்புத அடையாளம் நடந்த பிறகும் பாருங்க. හැම හාස්කමක් ලකුණක් සිද්ධ වුණාට පස්සේ බලන්න. வசனம் தெளிவா சொல்லும். වචනේ පැහැදිලිව කියනවා. ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். සෙනග දෙවියන් වහන්සේව මහිමයට පත් කළා කියන්නේ. இன்னைக்கு அற்புத அடையாளம் நடந்தவன பாருங்க. අද හාස්කම් ලකුණු සිද්ධ වුණාට පස්සේ බලන්න. தேவன் ஊருகா மாதிரி இருப்பாரு. දෙවියන් වහන්සේ ඒකේ ලුණුදේ කැලලක් වගේ තමයි ඉන්නේ. அந்த அற்புத அடையாளம் செஞ்ச ஊழியக்காரர் தான் பிரதானமா இருப்பாரு. මේ හාස්කම කරපු දේව සේවකයා තමයි அந்த ஊழியம் தான் பிரதானமா இருக்கு. ඒ සේවය තමයි ප්‍රධානයට පේන්නේ. பிரதர் மீட்டிங்க்கு வந்தேன். බ්‍රදර්ගේ ආඥාවට ආවා. பிரதர் ஜெபம் பண்ணாங்க. බ්‍රදර් යාඥා කළා. பிரதர் பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. බ්‍රදර් නම කියලා අඬ ගැව්වා. அவருக்கு என்ன யாருனே தெரியாது. එයාට මාව කවුද කියලාවත් දන්නේ கர்த்தர் නැහැ. கொடுத்த பெரிய கிருபை அந்த பிரதர். දෙවියන් වහන්සේ දීපු ලොකු කරුණාවක් මේ බ්‍රදර්. கடைசியா சொல்வாங்க අන්තිමට කියනවා எல்லாம் கர்த்தருடைய கிருபை. මේ ඔක්කොම දෙවියන් වහන්සේගේ කරුණාව. இதுதான் நீங்க பிரச்சனை இப்ப. මේක තමයි අද ප්‍රශ්නේ මෙතන.
தன்னுடைய நாம மகிமைக்கென்று செய்யப்படுகிற எதுவும் தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல. තමන්ගේ නාම ප්‍රසිද්ධ වෙන්න කරන කිසි දෙයක් දෙවියන් වහන්සේගෙන් ආපු දේවල් නෙවෙයි. அற்புத அடையாளங்கள் அத்தனையும் தேவ நாம மகிமைக்கென்று செய்யப்படுகிறது. ආස්කම් ලකුණු සියල්ල දෙවියන් වහන්සේගේ නාමයේ මහිමේ පිණිසයි සිද්ධ වෙන්නේ. வசனம் தெளிவா இருக்கு. වචනේ පැහැදිලිව තියෙනවා. நான் சிறுகவும் அவர் பெருகவும். මම අඩු වෙන්නත් ඔහු වැඩි වෙන්නත්. இங்க என்ன ப்ராப்ளம் இருக்கு? මෙතන තියෙන ප්‍රශ්නේ මොකද්ද? இங்க நாம பெருசாகணும். මෙතන අපි ලොකු වෙන්න ඕනේ. ஊழியம் வளரணும். සේවය වැඩි වෙන්න நம்ம ඕනේ. நாம மகிமைப்படணும். අපගේ නාමය මහිමේටපත් நமக்கு වෙන්න வசதி ඕනේ. வாய்ப்புகள் பெருகணும். අපිට බෝසත්කමක් ඇති වෙන්න இதுதான் ඕනේ. நம்ம மைண்ட் செட்ல இருக்கு. මේක තමයි අපේ මනසේ තියෙන්නේ. இன்னைக்கு யூடியூப்ல பாட்டு போடுறவங்கள பார்த்திருப்பீங்க. අද YouTube එකේ ගීතිකා දාන අය ඔබ දැකලා ඇති. அந்த பாட்டு ஏன் அவங்க போடுறாங்க? ඒ ගීතිකාව ඇයි ඒගොල්ලෝ දාන්නේ? ரெண்டு கேட்டகரி இருக்கு. ඒකේ වර්ගීකරණ දෙකක් තියෙනවා. ஒரு கேட்டகரி එක වර්ගයක් இந்த பாட்டு நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கு. அதான். මේ ගීතිකාව බොහෝ අයට ප්‍රයෝජනයක් වෙන්න ඕනේ. ඒකයි ඒක இன்னொரு අදහස. கேட்டகரி තවත් වර්ගයක් තියෙනවා. அந்த பாட்டை யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு ඒ ගීතිකාව YouTube එකේ අප්ලෝඩ් කරලා டெய்லி போய் எவ்வளவு வியூஸ்னு பாப்பாங்க. හැමදාම ගිහලා views කොච්චරක්ද කියලා බලන්න. எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்னு பாப்பாங்க. කී දෙනෙක් බලලා තියෙනවද කියලා බලන්න. ஏன் பாக்குறாங்க? ඇයි බලන්නේ? அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ඒගොල්ලන්ට අදහසක් තියෙනවා. நான் எவ்வளவு ரீச் ஆயிருக்கேன், මම කොච්චර දුරට මිනිස්සු අතරට ගිහිලා තියෙනවද කියන එක දැනගන්න. எவ்வளவு ரீச் ஆனதுங்கிறது முக்கியமே இல்ல. කොච්චර මිනිස්සු අතරට මම ගිහිලා තියෙනවද කියන එක වැදගත් ஒரு නෑ. 12 பேர் பார்த்திருக்கணும். 12 දෙනෙක් බලලා තිබුණද? உங்க பாட்டை வெறும் 12 பேர் பார்த்திருக்கணும். අපේ ගීතිකාව 12 දෙනෙක් විතරක් බලලා තිබුණා. ஆனா அந்த 12 பேர் அப்போஸ்தலரா இருந்தா எவ்வளவு ஃபேமஸ், எவ்வளவு முக்கியம். ඒ 12 දෙනාම ප්‍රේරිතව බවට පත් වුණොත් කොහොමද ඒ කියන්නේ? 5000 பேர் பார்க்கட்டும். 5000 බලපු දෙයක්. அந்த 5000 பேர் அப்பத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போனானே அவனா இருந்தா என்ன பிரயோஜனம்? ඒ 5000ම රොටි කාලා ගෙදර ගියානේ ඒ වගේ මිනිස්සු උනොත් මොකද තියෙන්නේ ප්‍රයෝජන? எவ்வளவு பேர் பார்த்தாங்கன்றது முக்கியம் இல்ல. කී දෙනෙක් බැලුවාද කියන එක වැදගත් නෑ. எவ்வளவு பேர் பலன் அடைஞ்சாங்கன்றது தான் இங்க முக்கியம். කී දෙනෙක් ඒකේ ප්‍රයෝජන ලැබුවාද කියන එක තමයි වැදගත්. இன்னைக்கு நாம எல்லாம் ஃபேம் விரும்புறவங்க. අද අපි හැමෝම අපිට ප්‍රතිරූපයක් ඕන කරන கடைசி අය. காலத்துல மனுஷங்க தற்பிரியரா இருப்பாங்கன்னு பைபிள் சொல்லுது. අවසාන කාලේ බයිබලයේ කියනවා මිනිස්සු තමාව ප්‍රසිද්ධ කරගන්න මිනිස්සු බවට පත් ரெண்டு වෙනවා. தீமோத்தேயு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசித்து பாருங்க. දෙවෙනි තිමෝති පොතේ 3 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි දෙවෙනි පද කියවලා බලන්න. 3ஆம் அதிகாரம் 1-2 சொல்லுது. 3 වෙනි පරිච්ඡේදයේ 1-2 කියනවා. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. අන්තිම කාලයේදී දරුණු කාලයක් උදා වෙන බව ඔබ දැනගන්නවා ඇති. எப்படி எனில் කෙසේදයක් மனுஷர்கள் தற்பிரியராயும் இருக்கு. මනුෂ්‍යයන් තමන් ගැන පමණක් සිතන්නෝ அந்த බවට පත් වෙනවා. தற்பிரியத்துல ஒண்ணுதான் நாம புகழடையணும்னு நினைக்கிறேன். ඒ තමන් ගැන සිතීමේ එක ලක්ෂණයක් තමයි මම ප්‍රසිද්ධ වෙන්න ඕනේ කියලා හිතනවා. உலகத்தை பொறுத்த வரைக்கும் ලෝකයට අනුව நான் நல்ல புகழடையணுன்றது உலகத்தினுடைய வழக்கம். මම හොඳ ප්‍රසිද්ධ කෙනෙක් වෙන්න ඕනේ කියන එක லோකයේ පුරුද්දක්. நம்மை பொறுத்த வரைக்கும் අපිට අනුව நாம் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும். இதுதான் இங்கே உள்ளது. අපි අඩු වෙන්නත් උන්වහන්සේ වැඩි වෙන්නත් ඕනේ. මොකද ඒක ஏன்னா උන්වහන්සේගේ වැඩ. உலகத்தானுக்கு பலன் இங்க இருக்கு. මොකද ලෝකයේ කෙනාට ප්‍රතිඵල මෙහෙම තියෙනවා. அதை அடைய அவன் விரும்புகிறான். ඒක ලබන්න එයා ආසයි. நம்முடைய பலன் இனி வருகிறதா இருக்கு. අපේ ප්‍රතිඵල විපාක තවත් එන්න තිබෙන දෙයක් ඔතන. அதுக்கு தான் நம்ம வேலை செய்யணும். ඒකට තමයි අපි වැඩ කරන්නේ. இன்னைக்கு தன்னுடைய நாம மகிமைப்படணும். අද තමන්ගේ නම ප්‍රසිද්ධ වෙන්න தன்னுடைய ඕනේ. ஊழியம் வளரணும். තමන්ගේ සේවය වර්ධනය වෙන්න ඕනේ. தன்னுடைய வசதி வாய்ப்புகள் பெருகணும். තමන්ගේ පෝසත්කම ඒවා වැඩි වෙන්න ඕනේ. இது எல்லாம் பிசாசுடைய. මේ ඔක්කොම යක්ෂයන්ගේ. தேவன் ஒரு நாளும் அதை செய்ய மாட்டார். දෙවියන් වහන්සේ කවදාවත් ඒක කරන්නේ இயேசுவை නැහැ. பாருங்க. යේසුස් වහන්සේ දිහා බලන්න அற்புதத்தை செஞ்சுட்டு ආස්කම කරලා ஒருத்தருக்கும் சொல்லாத என்பார். කාටවත් කියන්න එපා කියලා කිව්වා. இன்னைக்கு இருக்கிற ஊழியத்தை பாருங்க. අද තියෙන සේවය බලන්න. அற்புதம் நடந்த உடனே ආස්කමක් සිද්ධ වෙන ගමන් ஒண்ணு அதை புக்ல போட்டு எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க. එක්කෝ ඒක පොතක දාලා හැමෝටම කියනවා. இல்ல யூடியூப்ல போட்டு எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க. නැත්නම් YouTube එකේ දාලා හැමෝටම இல்ல කියනවා. குறைஞ்சபட்சம் அவங்க மீட்டிங்ல ஏத்தி மைக்க கொடுத்தியாவது சொல்ல சொல்லிடுவாங்க. නැත්නම් අඩුම තරම ඒගොල්ලන්ගේ රැස්වීමක වේදිකාවට එක්කලා මයික් එක අතර තියලා කියන්න කියලා හරි කියනවා. இவ்வளவுதான் பைபிளுக்கு நமக்கு வித்தியாசம். මේක මෙච්චරයි බයිබල් එකයි අපේ තියෙන වෙනස. அவர் சொல்ல வேணாம் யார்த்தையும், நீ போய் மத்தவங்கிட்ட சொல்லும் பாரு. උනාසේ කිව්වා ඔබ මේක කියන්න එපා කාටවත්. ඔබ ගිහලා අනිත් අයට කියන්න කියලා. இங்க அப்படி இல்ல. මෙතන එහෙම නෙමෙයි. நீ இங்கே என்ன பத்தி எல்லாத்தையும் சொல்லு. ඔබ මෙතනම මං ගැන හැමෝටම කියන්න. இதுதான் பிசாசினால் செய்யப்படுகிறதான ஊழியம். මේක තමයි යක්ෂයා විසින් ක්‍රියා කරන්නා වූ தயவு සේවය. செய்து அற்புத அடையாளங்களை கண்டு ஏமாறாதீர்கள். කරුණා කරලා හාස්කම් ලකුණු දැකලා රැවටෙන්න நான் එපා. இன்னும் ஒரு படி மேல போய் உங்களுக்கு சொல்றேன். මම තව චුට්ටක් ඉදිරියට ගිහිල්ලා මම நீங்கள் ඔබට அற்புத කියන්නම්. அடையாளம் உங்களுக்கு வேணுமா? අද ඔබට හාස්කම් ලකුණු ඔබට ඕනේද? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ඔබ හොඳට තේරුම් ගන්න. நீங்கள் அற்புத அடையாளங்களை பெறுகிறவர்கள் அல்ல. ඔබ හාස්කම් ලකුණු ලබන අය නෙමෙයි. நீங்கள் அற்புத அடையாளங்களை செய்கிறவர்கள். ඔබ හාස්කම් ලකුණු කරන අය. பரலோகம் அப்படிதான் உங்களை என்னை அபிஷேகம் பண்ணிருக்கு. ස්වර්ගය එහෙම තමයි ඔබ ඔය මාවයි ආලේප කරලා என் තියෙන්නේ. நாமத்தினாலே நீங்கள்
பிசாசுகளை துரத்துவீர்கள். මාගේ නාමයෙන් ඔබ යක්ෂයන් දුරු කරන්න ඕනේ. அது ஊழியக்காரனுக்கு கொடுக்கப்பட்டதல்ல, ඒවා දේව සේවකයෙකුට දීපු දේවල් නෙවෙයි. விசுவாசிக்கு கொடுக்கப்பட்டது. ඇදහිලිවන්තයාට දීපු දේවල්. ஒவ்வொரு விசுவாசியும் அற்புத அடையாளங்கள் செய்யற விசுவாசியா மாறணும். හැම ඇදහිලිවන්තයෙක්ම හාස්කම් ලබනු කරන සේවකයන් බවට ඇදහිලිවන්තයන් බවට පත් වෙන්න நீங்க ඕනේ. எப்படி ஆயிட்டீங்க? ඔබ දැන් කොහොමද වෙලා இந்த තියෙන්නේ? மீட்டிங் இருந்தாலும் ஏதாவது அற்புதம் நடக்குமா? ඔය රැස්වීමක් තිබුණොත් යනවා මොනවාරි හාස්කමක් ஏதாவது වෙනවා. அதிசயம் நடக்குமா? මොනවාරි පුදුම දෙයක් ලැබෙයිද? இன்னொரு கலாச்சாரம் இருக்கு. තව සංස්කෘතියක් තියෙනවා. பேர் சொல்லி கூப்பிடுவாங்களா? නම කියලා අඬගහයිද? அங்க போய் உட்கார்ந்து நினைப்பாங்க, එතන කියලා වාඩි වෙලා කල්පනා ஆண்டவர் කරනවා. எப்படியாவது என் பேர் சொல்லி கூப்பிடணும். දෙවියන් වහන්සේ කොහොම හරි අද මගේ නම කියලා ஏன் අඬගහනවා. உங்க பேர் உங்களுக்கு தெரியாதா? ඇයි ඔබේ නම ඔබට දන්නේ නැද්ද? ஏன் மறந்துட்டீங்களா? අමතකයිද? எதுக்கு உங்க பேர் சொல்லி கூப்பிடணும்? මොකටද ඔබේ නම කියලා අඬගහන්නේ? சகேவை கூப்பிட்டதுக்கு காரணம் இருக்கு. සාකේවුස්ව අඬගහපු එකට හේතුවක් තිබුණා. அவன் ரட்சிக்கப்படல, அதனால கூப்பிட்டேன். එයා ගැළවීම ලැබුවේ නෑ, ඒ නිසා එයා අඬගැව්වා. நீங்க தான் ரட்சிக்கப்பட்டீங்க. දැන් ඔයගොල්ලෝ ගැළවීම அடுத்த ලබලා வருஷமா சர்ச்சுக்கு வரீங்க. අවුරුදු 10ක් සභාවට එනවා. இன்னும் கூட்டங்களுக்கு போயிட்டு තාමත් රැස්වීම වලට ගිහිල්ලා என் பேர் சொல்லி கூப்பிடணும். මට නම කියලා අඬගහනවා. எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். මට හාස්කමක් වෙන්න எனக்கு ඕන. ஒரு தீர்க்க தரிசனம் මට வரணும். අනාවැකියක් එන්න ඕන. இப்பவும் சொல்றேன், මම දැනුත් කියනවා. உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாருன்னா ඔබට අනාවැකියක් දෙන්න ඕනේ කියලා දෙවියන් වහන්සේ තීරණය කළා නම් அதை எங்க வேணாலும் கர்த்தர் சொல்லுவார். ඒක පොතනදී උනත් දෙවියන් වහන්සේ வேதம் කියනවා. வாசிக்கும் போதே சொல்லுவார். බයිබලයේ කියවනකොටම උන්වහන්සේ ஜெபிக்கும் කියනවා. போது சொல்லுவார். යාඥා කරනකොට උන්වහන්සේ சபையில කියනවා. உட்கார்ந்து செய்தி கேட்கும் போது ඔබ சொல்லுவார். සභාවේ වාඩි වෙලා දේශනාවට සමත් நீங்க දෙනකොට போயிட்டே இருந்தீங்கன்னா முன்னாடி போற கார்ல எழுதி போட்டிருப்பாரு. ඔබ පාර යනකොට ඉස්සරහා තියෙන වාහනේ උන්වහන්සේ එළියලා கர்த்தர் තියෙනවා. உங்ககிட்ட பேசணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா 1000 வழி இருக்கு கர்த்தர் பேசுறது. දෙවියන් වහන්සේ ඔබට කතා කරන්න ඕනේ කියලා තීරණය කරා නම් උන්වහන්සේට මාර්ග 1000ක් තියෙනවා ඔබට කතා කරන්න. நீங்க தீர்க்கதரிசியை தேடி ஓடுறது. අද අනාගත වක්තරුන්ම වහගෙන දුවනවා. அதை விட தீர்க்கதரிசியில 10,000 ரூபாய் கேட்டாங்க. දැන් මේ අනාගත වක්තරුන් 10,000ක් ඉල්ලනවා. டைம் பாக்குறதுக்கு. එක වතාවක් මුණ ගැහෙනවා. அதுல வேற லேட்டஸ்ட் ஒருத்தர் சொல்லி இருந்தாரு. මේ වර්තමානයේ කවුරුද කියලා තියෙනවා. தீர்க்கதரிசியை பார்க்கும்போது செல்போன் நாட் அலௌட். செல்போன் நாட் அலௌட். අනාගත වක්තරුවරයා බලන්න එද්දී දුරකථනය එතන බලංගු නැහැ. தீர்க்கதரிசியை பார்க்க போகும்போது செல்போன் கொண்டு போக கூடாது. අනාගත වක්තරුවරයා බලන්න යනකොට ෆෝන් එක ගෙනියන්න බෑ. அவங்க அப்படியே போட்டிருந்தாங்க. ඒගොල්ලෝ එහෙමම දාලා තිබුණා. தீர்க்கதரிசியின் பாதுகாப்புக்காக நாங்க அப்படி சொல்லி இருக்கிறோம். අනාගත වක්තරුවරයාගේ ආරක්ෂාව පිණිස අපි එහෙම තියලා තියෙනවා කියලා. நீங்க போன் கொண்டு போறதுக்கும் அவர் பாதுகாப்புக்கு என்ன சம்பந்தம்? ඔබ ෆෝන් එක ගෙනියන එකට එයාගේ ආරක්ෂාවටයි තියෙන සම්බන්ධය මොකද්ද? வேற ஒண்ணும் இல்ல. වෙන මොකුත් නෙමෙයි. நீங்க அவரை பத்தி ரெக்கார்ட் பண்ணி வெளியே போட்டுருவீங்கன்னு அவருக்கு பயம். ඔබ එයා ගැන රෙකෝඩ් කරලා එළියට දායි කියන බය. இதான் இன்னைக்கு இருக்கிற தீர்க்கதரிசி நிலைமை. මේක තමයි අද ඉන්න අනාගත அன்னைக்கு எலியாவை பார்க்க போனா பார்க்க போறவன் பயப்படுவான். එදා එලියාව බලන්න යනවා කියලා කියද්දි බලන්න යන කෙනා බය වෙනවා. எலிசாவை பார்க்க போனா பார்க்க போறவன் பயப்படுவான். එලිසාව බලන්න යනකොට එලිසාව බලන්න යන කෙනා බය වෙනවා. இன்னைக்கு தீர்க்கதரிசியை பார்க்க போனா தீர்க்கதரிசி பயப்படுறாரு. අද අනාගත වක්තරුවරයාව බලන්න යනකොට අනාගත වක්තරුවරයා බය වෙනවා. ஏன் வரலாம்? මෙයා මොකටද ඉන්නේ? ஏதாவது வீடியோ எடுத்துருவானோ, මෙයා වීඩියෝ එකක් ගනීද? போட்டோ எடுத்துருவானோ. ෆොටෝ එකක්වත් ගනීද? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடியதான ஊழியங்கள் நிலைமை. මේක තමයි අද තිබෙන සේවාවන්. நான் எல்லாரையும் அப்படி சொல்லல. හැමෝගෙනම නෙමෙයි කියන්නේ. பாதி பாதி அப்படிதான் இருக்கா. භාගයට භාගයක් එහෙම තමයි ඉන්නේ. அதனால நீங்க என்ன செய்யுங்க? ඒ නිසා ඔබ මොනවද කරන්නේ? தீர்க்கதரிசியை தேடி போகாதீங்க. අනාගත වක්තරුවරයෙක් හොයාගෙන நீங்க යන්න. ஒழுங்கா ஜெபம் பண்ணுங்க. ඔබ හරියට යාඥා தீர்க்க කරන්න. தரிசனம் தேடி வரும். අනාගත වාක්‍ය ඔබ හොයාගෙන. எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே பெஸ்ட் தீர்க்கதரிசி உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தான். මම දන්න තරමේ ලෝකේ ඉන්න හොඳම අනාගත වක්තරුවරයා ඔබේ තුල ඉන්න ආත්මයන් වාසය. வேதம் சொல்லுகிறது வரும் காரியங்களை குறித்து அவர் உங்களுக்கு போதிப்பார். දේවචනයේ කියනවා එන්න තිබෙන දේවල් පිළිබඳව උන්වහන්සේ ඔබට උගන්වනවා ඇත කියලා. நான் தீர்க்க தரிசனம் ஊழியம் இல்லைன்னு சொல்லல. මම අනාගත වාක්‍ය සේවයක් නැහැ කියලා කියන්නේ නැහැ. எபேசியர் 4ல வாசிக்கிறோம் சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக தீர்க்க தரிசனம் இருக்கு. එපිස 4 වෙනි පරිච්ඡේදය අපි කියවනවා සභාවේ භක්ති වර්ධනය පිණිස, භක්තිය ව්‍යාප්තිය පිණිස අනාගත වාක්‍ය සේවය තිබෙනවා. அது உங்களை கண்டித்து உணர்த்துறதா இருக்கும். ඒක ඔබව තරවටු කරලා உங்க ඔබ ஆவிக்குரிய අනවරයක් වෙන්නේ. வாழ்க்கைக்கு தேவையானதா இருக்கும். ඔබේ ආත්මික ජීවිතේට අවශ්‍ය දෙයක් වෙන්නේ. நீங்க நேரா போய் தீர்க்கதரிசியில கேக்குறீங்க, ஒரு அம்மா நீங்க 7 மாசம் பிரெக்னன்ட் போய் கேக்குறாங்க. ඔබ එක අම්මා කෙනෙක් මාස 7යි දරුවෙක් ලැබෙන්න ඉන්නවා. ඊළ අනාගත වක්තරුවරයෙක්ගෙන් අහනවා. ஆண்டவர் எனக்கு என்ன குழந்தை கொடுப்பார்? දෙවියන් වහන්සේ මට මොන දරුවෙක්ද දෙන්නේ? 2 மாசம் வெயிட் பண்ணா உங்களுக்கே தெரியும். මාස දෙකක් ඉවසුවා නම් ඔබම දැනගන්න. 2 மாசத்துக்கு மட்டும் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? මාස දෙකකට ඉස්සර දැනගෙන මොනවද කරන්නේ? இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும் கர்த்தர் முடிவு பண்ணி குழந்தை இல்லைன்னா யாரோ ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி உங்க பக்தி விருத்திக்கு ஏதோ சொல்லுவார். ඔබට දරුවෙක් නැත්නම් ඔබට දරුවෙක් ලබන්න ආසාවක් තියෙනවා නම් දෙවියන් වහන්සේ අනාගත වක්තරුවරයෙක්ව එවලා ඔබේ භක්ති වර්ධනය පිණිස පණිවිඩය ඔබට දෙනවා. சாராளுக்கு சொன்ன மாதிரி சொல்லுவார். සාරාට කිව්වා වගේ කියනවා. எலிசபெத்துக்கு சொன்ன மாதிரி சொல்லுவார். එලිසබෙත් කිව්වා වගේ කියනවා. ஆல்ரெடி வயித்துல குழந்தை இருக்கு. ඔය දැනට මේ බඩේ දරුවෙක් ඉන්නවා. அதுவும் 6-7 மாசம் ஆகி போச்சு. ඒකට මාස 6-7ක් இல்ல ගිහිල්ලා போய் தீர்க்கதரிசிட்ட கேக்குறாங்க. දැන් ගිහිල්ලා අනාගත වක්තරුවරයෙක්ගෙන් අහනවා. எனக்கு என்ன குழந்தை பிறக்கும்? මට මොන ලැබෙන්න හම්බ වෙන්නේ? இப்போ அவர் தீர்க்கதரிசி கண்ணை மூடி ஜெபம் பண்றாரு. දැන් අනාගත වක්තරුවරයා ස්වාලයාඥා කරනවා. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஜெபம் பண்றாரு. විනාඩි 2-3ක් යාවද යාඥා කරනවා. கடைசியா சொன்னாரு, අන්තිමට කියනවා
பிள்ளை குப்புரடிச்சு படுத்துருக்கு என்ன குழந்தைனே தெரியல. දරුවා මුණින් අතට හැරිලා ඉන්නේ මොන ළමෙක්ද කියලා පේන්නේ නැහැ. இப்படி ஒரு தீர்க்கதரிசி பார்த்திருக்கீங்களா? මේ වගේ අනාගතවත් දැකලා இதுதான் நீ கடைசி கால தீர்க்கதரிசி. මේක තමයි මේ අන්තිම කාල අනාගතය. இப்ப எதுக்கு இந்த தீர்க்கதரிசி உங்களுக்கு? දැන් මොකටද මේ අනාගතය ඔබට? அதான் 2 மாசம் குழந்தை பிறந்துருமே. දැන් තව මාස දෙකකින් දරුවා ලැබෙනවා. நான் அந்த சிஸ்டர் கிட்ட கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க. எனக்கு அவங்க கிட்ட கேட்டேன். මම මේ සිස්ටර් කෙනෙක් ඇහුවා. යාම තමයි මට මේ කතාව. ஏன் இப்ப போய் கேட்டீங்கன்னு கேட்டேன். මම එයාගෙන් ඇහුවා ඇයි වා දැන් කියලා ඒක ඇහුවේ කියලා. இல்ல பாஸ்டர். නෑ පාස්ටර්. முன்னாடியே தெரிஞ்சா பேர் செலக்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். කලින්ම දැනගත්තා නම් නමක් තෝරගන්න පුළුවන් කියලා හිතුවා. நான் சொன்னேன் ஜோசப்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. මම කිව්වා ජෝසප් කියලා ස්ථිර කරගන්න. பையன் பிறந்தா ஜோசப்னு வெச்சுக்கோங்க. පුතේ කමුණ ජෝසප් කියලා කියන්නේ. ஒருவேளை பொண்ணு பிறந்தா ஜோசப் இன்னும் மாத்திக்கீங்க. සමහර වෙලාවට ගැහුණා මේ කමුණ ජෝසපින් කියලා වෙනස් இப்போ කරගන්න. பேர் செலக்ட் பண்றதுக்கு தீர்க்கதரிசிக்கு போகணும். මේ නමක් සිලෙක්ට් කරගන්න අනාගත වස්තුවේ ගාවට යන්න. இன்னைக்கு பொய்யான மாயை இந்த மாதிரி காரியங்கள் நிறைய நடந்துச்சு. අද මේ වගේ බොරු මායාකාර දේවල් වැඩිපුර සිද්ධ වෙමින් நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். මම ඔබට කියන්නේ. நல்ல முழங்கால் படிச்சவங்க. හොඳට දනගාලා යන්න. நல்ல வேத வாசிங்க. හොඳට බයිබලයේ කියවන්න. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபைக்கு போங்க. ඔබට දීපු සභාවට යන්න. அது போதுமா? ඒක ඇති ඔබට. இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல கத்தர் நிச்சயம் பேசுவார். මේකෙන් කොතනින් හරි දැනග දෙවියන් වහන්සේ ඔබට தீர்க்கதரிசனம் අනිවාර්යයෙන් வேணுமா? ඔබට අනාගතයක් ඕනේද? ஆண்டவர் கொண்டு சொல்லுவார். දෙවියන් වහන්සේ ඔබට කියනවා. சொப்பனத்துல பேசுவார். සීලෙන් කතා කරා. தரிசனத்துல பேசுவார். දර්ශනයෙන් කතා කරා. வசனத்தின் வழியா பேசுவார். වචනයෙන් කතා කරා. சபையின் வழியாக பேசுவார். සභාව තුලින් කතා ஆனா කරා. இல்லனா ரோட்ல போகும்போது கழுத வழியாவது பேசுவார். නමුත් ඔබ පාර යනකොට බූරුවේ තුලින් හරි දෙවියන් වහන්සේ இதை කතා விட்டுட்டு කරනවා. ஊர் ஊரா அலையாதீங்க. ඔබ මේක හොයාගෙන ගමක් ගානේ දුවන්න එපා. தீர்க்கதரிசி வந்துட்டாருன்னா அடிச்சு புடிச்சு ஓடுறது. අනාගත වක්තෘවරේ කැවිලා නම් පෙරලගෙන දුවනවා. ஒவ்வொரு மாசமும் ஜனவரி மாசம் தீர்க்கதரிசன பெருவிழா எல்லா நாட்டிலும் நடக்குது. හැම රටකම ජනවාරි මාසේ පළවෙනිදා අනාගත වාක්‍ය සම්මේලන මංගල්‍යය කියලා හැම තැනම කරනවා. ஒரு தீர்க்கதரிசி கூட ஜனவரி மாசம் 2020ல கொரோனா வரும்னு சொல்லல. එක අනාගත වක්තෘවරේකවත් 2020 දී ජනවාරි වල කොරෝනායි කියලා කවුරුවත් කිව්වේ නැහැ. வந்துச்சு. ආවා. அப்புறம் என்ன தீர்க்கதரிசனம்? එහෙනම් මොකද්ද මේ අනාගත වාක්‍ය? ஆனா பைபிள்ல இருக்கு கொரோனா வரும்னு இருக்கு. නමුත් බයිබලයේ තියෙනවා කොරෝනා එනවා කියලා. அத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா வேலை முடிஞ்சு. ඒක ඔබ දැනගත්තා නම් වැඩේ ඉවරයි. வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்க. දේව වචනය සෝදිසි කරලා බලන්න. அவைகளில் நித்திய ஜீவன் உண்டு. ඒවා තුළ සදාකාල ජීවනය. ஊழியக்காரனுக்கு பின்னாடி போகாதீங்க. දේව සේවකයන් පස්සේ යන්න එපා. ஊழியக்காரனை கனப்படுத்துங்க. දේව සේවකයන් ගෞරව කරන්න. உங்களுக்கு ஒரு ஊழியக்காரர் கொடுத்துருக்காங்க. ඔබට දේව සේවකයෙක් දෙවෙනස් கனப்படுத்துங்க. ගෞරව කරන්න. ஆனா ஊழியக்காரன் கடவுள் அல்ல. නමුත් දේව සේවකයා දෙවි කෙනෙක් නෙමෙයි. ஹீரோ வர்ஷிப்க்கு பின்னாடி போகாதீங்க. වීරයන් නමස්කාරයේ පස්සේ යන්න එපා. வர்ஷிப் லீடர்னா உங்களுக்கு ஹீரோ மாதிரி இருக்கு. නමස්කාර මග පෙන්වන්න එක නම් දැන් නිකන් ඔබට වීරයෙක් වගේ. தீர்க்கதரிசினா ஹீரோ மாதிரி. අනාගත වාක්‍ය වක්තෘවරයෙක් නම් දැන් ඔබට වීරයෙක් වගේ. உடனே சொல்லிடுறான். அவர் சொல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன். පාටම කියනවා අනේ එයා කියන්නේ නැතුව නම් මම මොකුත් කරන්නේ නැහැ. இயேசு சொல்லாம தான் நீங்க செய்யக்கூடாது. යේසුස් වහන්සේ නොකියුවොත් තමයි ඔබ இயேசுவோட இடத்துக்கு மனுஷனை கொண்டாடாதீங்க. යේසුස් වහන්සේගේ තැනට මිනිස්යාව ගේන්න එපා. அது வீழ்ச்சியை கொண்டு வரும். ඒක වැටීමක් ඇති කරනවා. கடைசியா ஒரு எச்சரிப்பு ஆண்டவர் சொல்றாரு. අන්තිමට එක අනතුරු ඇඟවීමක් දෙවියන් වහන්සේ உலக කියනවා. பிரகாரமான ஒரு அடையாளத்தை குறித்து ලෝකාකාර ලකුණක් ගැන அதை வந்து உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். ඒක විතරක් මම ඔබට කියා දීලා යාප් දැන් மத்தேயு 24 6வது வசனம் வாசி. මතෙව් 24 6 වෙනි පදේ කියවන. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் முடிவு உடனே வராது. எந்த யுத்தத்தை பத்தி ஆண்டவர் சொல்றாரு? මොන යුද්ධය ගැනද දෙවියන් වහන්සේ කියන්නේ? நான் சொல்றதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. මම කියන දේවල් ඔක්කොම ඔබ සටහන් කරගන්න. நாம கொஞ்சம் எவிடன்ஸ் பார்க்க போறோம். අපි සාක්ෂි කීපයක් බලන්න යනවා. சாட்சி இல்ல எவிடன்ஸ். ආධාර කීපයක් අපි බලන්න. அதை பார்க்க போறோம். ඒක අපි බලන්න යනවා. சோ இப்போ வந்து நாம வந்துட்டு அந்த ஆதாரங்களை பார்க்குற வசனத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ඒ ආධාරක අපි බලන්න ඉස්සෙල්ලා எசேக்கியேல் මම කියන්නේ. எசேக்கியேல் 38 39 ரெண்டு அதிகாரத்துல ஒரு யுத்தம் இருக்கு. එසේකියල් 38 39 ඒ පරිච්ඡේද දෙකේම යුද්ධයක් තියෙනවා. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கடைசி நாட்கள்ல நடக்கணும்னு இருக்கு. ඊශ්‍රායලට විරුද්ධව අන්තිම කාලේ මේවා සිද්ධ වෙනවායි කියලා තියෙනවා. அந்த யுத்தம் இஸ்ரவேலுடைய மலைக்கு விரோதமாக வரணும்னு எசேக்கியேல் 38:8ல இருக்கு. ඒ යුද්ධය ඊශ්‍රායල් වරුන්ගේ කඳුවලට විරුද්ධව වෙනවායි කියලා එසේකියල් 38 8 වෙනි පදේ සඳහන් කරනවා. 39:2ලயும் இருக்கு. 39 දෙවෙනි පදේ කියනවා. அந்த யுத்தம் தான் 2000 இந்த பாருங்க அந்த யுத்தம் தான் இது. ඒ යුද්ධය තමයි මේක. இது தமிழ்ல இருக்கு. ஒருவேளை தமிழ்ல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. සිංහලத்துல இருக்கவங்க எசேக்கியேல் 38:8 39:2. මේක දෙමළ භාෂාවෙන් තියෙන්නේ. සිංහල භාෂාවෙන් ඔබ කියව ගන්න එසේකියල් 38:8 ඒ වගේම එසේකියල් 39 දෙවෙනි පදේ තියෙනවා. அந்த அந்த ரெண்டு அதிகாரத்துல இஸ்ரவேலுக்கு எதிரா ரஷ்யா, ஈரான், துருக்கி எல்லாம் வரணும்னு அந்த வசனத்துல இருக்கு. ඒ 38 39 පරිච්ඡේද දෙකේම ඊශ්‍රායල් වරුන්ට විරුද්ධව රුසියාව, ඉරානය,
ඒ වගේම තුර්කිය යුද්ධ කරන්න එනවායි කියලා එකේ තියෙනවා. எசேக்கியேல் 38:5ல ஈரான் வரும்னு இருக்கு. එසේකියල් 38:5දී ඉරානය එනවායි කියලා තියෙනවා. பெர்ஷியான்னு ஒரு வார்த்தை அதுல இருக்கும். පර්සියාව කියලා වචනයක් එතන තියෙනවා. பெர்ஷியாங்கிறது ஈரானுடைய பழைய பேரு. පර්සියාව කියලා කියන්නේ ඉරානයේ පැරණි නම. அதே மாதிரி எசேக்கியேல் 38:2ல பாருங்க. ඒ වගේම එසේකියල් 38:2 அதுல இருக்கான்னு பாருங்க. அந்த வார்த்தை ரோஷ்ங்கிற வார்த்தை இருக்கா பாருங்க. රෝෂ් කියන වචනේ තියෙනවද කියලා බලන්න. எசேக்கியேல் 38:2ல ரோஷ்ங்கிற வார்த்தை இருக்கும். එසේකියල් 38:2 සඳහන් කරනවා රෝෂ් කියලා වචනයක්. அதுவும் எசேக்கியேல் 39:2ல வடபுறத்துல இருந்து வரும்னு இருக்கு. ඒකෙම එසේකියල් 39 දෙවෙනි පදේ උතුරු දිශාවෙන් එනවායි කියලා සඳහන් කරලා තිබෙනවා. அந்த யுத்தம் தான் இது பாருங்க. இதான் அந்த இஸ்ரேல்ல வடக்கு பக்கத்துல இருந்து வரக்கூடியதான ரஷ்யா வரணும்னு இருக்கு. මේ සිතියමේ සඳහන් වෙන්නේ ඒක තමයි. එසේකියල් පොතේ අදහස් කරන දේ උතුරු පැත්තෙන් උතුරු දිශාවෙන් පැමිණෙනවායි කියලා සඳහන් කරලා තිබෙනවා. இதான் பெர்ஷியா. பெர்ஷியானா ஈரான் அர்த்தம். මේක තමයි පර්සියාව. පර්සියාව කියන්නේ වර්තමාන ඊරානය. 38:6ல தொகர்மான்னு இருக்கும். 38 6 වෙනි පදේ කියනවා තොහර්පා කියලා තියෙනවා. 38:6ல இருக்கா தொகர்மா? 38 6 කියනවා ගෝමේස් සහ ඔහුගේ සියලු හමුදාවලද උතුරේ ස්ථානවල තොගර්වා அந்த தொகர்மாக்கு பேர் தான் துருக்கி. ඒ තොගර්වා කියන එකේ නම අදහස තමයි වර්තමාන නම තමයි තුර්කිය. இதான் பழைய மேப் இது. මේක තමයි පරණ සිතියම. அந்த இடத்துல இல்ல நாடு இப்ப துருக்கி தான் இருக்கு அங்க. දැන් එතන තියෙන්නේ තුර්කිය. அந்த பெர்ஷியா இருக்கிற இடத்துல ஈரான் இருக்கு. ඒ පර්සියාව කියන තැන ඉරානය තියෙනවා. ரோஷ் இருக்கிற இடத்துல ரஷ்யா இருக்கு. රොෂ් කියන තැන රුසියාව තියෙනවා. இவங்க எல்லாம் சேர்ந்து මේ ඔක්කොම එකතු වෙලා இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரணும்னு இருக்கு. ඊශ්‍රායලට විරුද්ධව එනවායි කියලා ලියවිලා තියෙනවා. அதுவும் எந்த இடத்துக்கு வரணும்னா இஸ்ரவேல் மலைக்கு விரோதமா வரணும்னு எசேக்கியேல் 38:8ல இருக்கு. එසේකියල් 38:8 කියනවා ඊශ්‍රායලයේ කඳුවලට විරුද්ධව ඔවුන් යුද්ධයට පැමිණෙනවා ඇත කියලා. இந்த யுத்தம் தான் இது ஆரம்பிச்சது. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். මේ යුද්ධය තමයි දැන් මේ ආරම්භ වෙලා තියෙන බෑමෝම දන්නවා එක. இதுதான் 2023 அக்டோபர் 7 ஆரம்பிச்சிச்சு. මේක තමයි 2023 ඔක්තෝබර් මාසයේ 7 වෙනිදා පටන් ගත්තා. இந்த யுத்தம் இப்ப நடந்துட்டு இருக்குது. මේ යුද්ධය දැන් පැවැත්වෙමින් තිබෙනවා. நல்லா கவனிச்சீங்கன்னு சொன்னா හොඳට ඔබ බැලුවොත් இந்த இடத்தை கேட்டு தான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. මෙන්න මේ තැන ඉල්ලලා තමයි යුද්ධය පටන් ගත්තේ. நல்லா முக்கியமா கவனிங்க. හොඳට අහගන්න. இன்னைக்கு இந்த யுத்தம் நிக்கிறதாக ஒரு பீஸ் டீல் ஆயிருக்கு. අද මේ යුද්ධය නතර වෙනවා කියලා සාම කිවිසුමක් ගහලා තියෙනවා. ஜனவரி 19 சைன் பண்ண ஜூன் 19 சைன் பண்ண போறேன்னு பேசியிருக்காங்க. ජූනි මාසේ 19 වෙනිදා මේ සාම කිවිසුම අත්සන් කරන්න යනවා කියලා කතා බහ තියෙනවා. ஸ்விட்சர்லாந்துல வச்சு அந்த சைன் பண்ண போறேன்னு பேசியிருக்காங்க. ස්විට්සර්ලන්තයේ තමයි මේ අත්සන් කිරීම සිද්ධ වෙන්නේ යන්නේ කියලා සාකච්ඡා කරලා තියෙනවා. சோ இப்போ நீங்க என்ன நினைப்பீங்கன்னா ඔබ මොනවද හිතන්නේ? யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு. යුද්ධය අන්තිමට අවසානයකට ආවා. இனிமேட்டு எல்லாம் நார்மல் ஆயிடும் நினைப்பீங்க. ඊට පස්සේ ඔක්කොම යහපත් අතට හැරෙයි කියලා සාමාන්‍ය අතට හැරෙයි කියලා ඔබ හිතාවේ. ஆகாது. වෙන්නේ නැහැ. இந்த யுத்தம் இன்னும் பெருசாகும். මේ යුද්ධය තව විශාල වෙනවා. அந்த எசேக்கியேல் 38ல வாசிச்சு பாருங்க. එසේකියල් 38 වෙනි පදේ කියවලා බලන්න. அவர்கள் சமாதானமா இருக்கையில் அந்த யுத்தம் பெருசாகும்னு இருக்கும். ඔවුන් සමාදානයෙන් සිටින කල ඒ යුද්ධය තවත් වැඩි වන්නේ කියලා ලියවිලා තිබෙනවා. எசேக்கியேல் 38:8ல பாத்தீங்கன்னா එසේකියල් 38 8 වෙනි පදය ஒரு வசனம் இருக்கு அதுல මේ පදයක් තියෙනවා. அவர்கள் சுகத்தோட குடியிருக்கிறவர்கள் மேல் வருவேன் அப்படின்னு இருக்கு. 38:12ல இருக்கு. 38 12 වෙනි පදේ කියනවා ඔවුන් සාමයෙන් වාසය කරන වෙලාවේදී මේක සිද්ධ වෙනවා කියලා. சோ அந்த வசனத்தை அப்புறம் உங்களுக்கு சொல்றேன். මගේ පදේ ඔබට පස්සේ කතා කරන්න. சோ இப்போ இந்த வரக்கூடிய சமாதானம் நிரந்தரமானது அல்ல. දැන් මේ එන්න තිබෙන සමාදානය සදාකාලික නැහැ. நல்லா கவனிங்க. හොඳට අහගන්න. இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு போகும். මේ යුද්ධය ඊළඟ මට්ටමට යනවා. இந்த யுத்தத்தினுடைய மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கும். මේ යුද්ධයේදී තාමත් ප්‍රධාන සිදුවීමක් සිද්ධ වෙනවා. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ඒක මොකක්ද කියලා කියනවා නම් நீங்க பாக்குற இந்த மாஸ்க் அவங்க இடிப்பாங்க.
ඔබ දකින මේ දේවස්ථානයේ උන් කරනවා. அது ஏதாவது ஒரு காரணத்துல ரெண்டு காரணம் இருக்கு, ஏதாவது ஒரு காரணத்துல இடியும். හේතු දෙකක් තියෙනවා. ඒ හේතු දෙකෙන් එක හේතුවක් නිසා මේක ஒன்னு කරනවා. யுத்தத்துல ஏதோ ஒரு குண்டு போட்டு இடிச்சிருவாங்க. යුද්ධය සිද්ධ වෙන වෙලාවේ බෝම්බයක් වැටිලා මේක කැඩිලා යනවා. இல்லனா இஸ்ரவேல் தேசத்துல ஒரு பெரிய பூமி எதிர்ச்சி வரப்போகுது. මේක තමයි ඊශ්‍රායලයේ විශාල භූමිකම්පාවක් அந்த එන්නේ. எசேக்கியேல் 38:19ல இருக்கு. එසේකියල් 38 19 වෙනි පදයේ එක තියෙනවා. அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்துல பெரிய அதிர்ச்சி உண்டாகினது. ඒ කාලේ ඊශ්‍රායල දේශයේ මහත් කම්පනයක් ඇති වෙනවා இப்ப කියනවා. என்ன சொல்லிருக்காங்கன்னா මොනවද කියලා තියෙන්නේ? இஸ்ரவேல்ல பெரிய பூமி எதிர்ச்சி வரப்போகுதுன்னு சொல்லிருக்காங்க. ඊශ්‍රායලයේ ලොකු භූමිකම්පාවක් එන්න යනවා කියලා ප්‍රකාශ කරලා තියෙනවා. அப்படி வரும்போது එහෙම එන විට இந்த இடிச்சிருவாங்க. මේක කැඩෙනවා. இப்ப கூட போன யுத்தத்துல இப்ப நடந்த யுத்தத்துல දැනුත් මේ පෞගීතිකයේ සිද්ධ වෙච්ච යුද්ධයේදී இங்க பாருங்க, මේ බලන්න இது வந்து அந்த காம்பவுண்ட்ல வந்து விழுந்ததான மிசைல். මේක ඒ තාප්පෙට ඇවිල්ලා වැටුණා වූ මිසයිල්. எங்க வந்து விழுந்துச்சுன்னா කොහෙද ඇවිල්ලා වැටුනේ? டெம்பிள் மவுண்ட் அலஸ்கா மாஸ்க் பக்கத்துல வந்து விழுந்துச்சு. ඒ ටෙම්පල් මවුන්ට් අලාස්කා දේවස්ථානයේ ළඟ ඇවිල්ලා වැටලා තියෙනවා. அதாவது அந்த காம்பவுண்டுக்குள்ள வந்து விழுந்துச்சு. ඒ තාප්පේ ඇතුලේ පවුර ඇතුලේ වැටිලා තිබෙනවා. ஆனா இது அவங்க இடிப்பாங்க, நீங்க பாப்பீங்க. නමුත් මේක ඔවුන් කඩනවා ඔබ ඒක දකින්නේ. இதுதான் மிகப்பெரியதான உலகத்தின் பேரழிவோட ஸ்டார்டிங் பாயிண்ட். මේක තමයි මහත් විශාල ලෝක විනාශයේ ආරම්භක ස්ථානය. சோ இந்த யுத்தம் இது இடியாமல் முடிவடையாது. මේ යුද්ධය මේක කැඩෙන තුරු නතර වෙන්නේ නැහැ. ஏன்னா இது ஆரம்பிச்சது இந்த இடத்துக்காக தான் ஆரம்பிச்சது. මොකද මේ තැන නිසා තමයි මේ යුද්ධය පටන් ගත්තේ. இப்ப 19ஆம் தேதி ஒரு பீஸ் டீல் சைன் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ලබන 19 වෙනිදා සාම කිවිසුමක් අත්සන් කරන්න යනවායි කියලා කියනවා. அது சைன் ஆகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியாது. ඒක අත්සන් කරාවිද නැද්ද කියන එක මම දන්නේ නැහැ. அதுக்குள்ளேயே வேற ஏதாவது கூட நடக்கும். ඒක අතරතුරත් යම් දෙයක් සිද්ධ වෙන්න පුළුවන්. இஸ்ரவேல் அதுக்கு இன்னும் ஒத்துக்கல. ඊශ්‍රායලයේ තාම ඒකට එකඟ වුණේ නැහැ. சோ இந்த யுத்தம் அந்த பீஸ் டீல் வருமா வராதான்னு தெரியாது. ඒ නිසා ඒ සාම කිවිසුම සිද්ධ වෙයිද නැද්ද කියන එක දන්නේ නැහැ. வந்தாலும் அது நிக்காது. ආවත් ඒක පවතින්නේ නැහැ. இதுதான் நீங்க பாக்குற யுத்தம். මේක තමයි ඔබ දකින්න මේ இந்த යුද්ධය. யுத்தம் நியூக்ளியர் வாராக இருக்கும். அதுவும் எசேக்கியேல் 39ல இருக்கு. මේ යුද්ධය න්‍යෂ්ටික අවි වලින් කරන යුද්ධයක් බවට තිබේවි. ඒකත් එසේකියල් 39 වෙනි පරිච්ඡේදයේ කියනවා. சோ நாம மிகப்பெரிய யுத்தத்தின் காலத்துல நுழைஞ்சிட்டோம். අපි මහා යුද්ධය සිද්ධ වෙන කාලය තුලට අපි ඇතුල් වෙලා ඉන්නේ. அதாவது மூன்றாம் உலக யுத்தத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சிருக்கோம். තුන්වෙනි ලෝක යුද්ධය තුලට අපි ඇතුල් වෙලා ඉන්නේ. ரெண்டாவது இன்னும் நடக்கும். දෙවෙනි එකක් සිද්ධ වෙනවා. இயேசு சொன்னதுதான் යේසුස් වහන්සේ කියපු දේ තමයි பஞ்சம் ஒன்று வரும். සාගතයක් ඒවි. இப்பவே அந்த பஞ்சத்தை நம்ம பாக்குறோம். දැනටම අපි මේ සාගතයේ ලකුණු අපි இப்ப දකිනවා. இந்த யுத்தத்தினால ஒரு பஞ்சம் வந்துச்சு. මේ යුද්ධය නිසා යම් සාගතයක් ஆயில் ආවා. விலை எல்லாம் ஏறிச்சு இல்லையா? අපි දකිනවා තෙල් මිල ඉහළ ගියා. ஆனா அந்த அந்த பஞ்சத்தோட இன்னொரு பஞ்சம் சேருது. ඒ සාගතයක් සමග තවත් සාගතයක් එකතු වෙනවා. எல்னினோன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. එල්ලිනෝ කියලා එකක් ඔබ ආරංචි වෙලා ඇති. கேள்விப்பட்டீங்களா? ආරංචි වුණාද? அது ஆரம்பிச்சிருச்சு. ඒක දැන් පටන් ගත්තා. இன்னைக்கு ஐநாவுடைய செக்ரட்டரி சொல்லிருக்காரு, අද එක්සත් ජාතීන් සංවිධානයේ ලේකම්වරයා පවසලා තියෙනවා 90% கன்ஃபார்ம் ஆயிட்டு நம்ம நினைச்சதை விட மிக மோசமான பாதிப்பு வரப்போகுது. අපි හිතනවටත් වඩා විශාල ලොකු බලපෑමක් සිද්ධ වෙන්න යනවායි කියලා 90% ස්ථිර වෙලා තියෙනවා. இந்தியா ஸ்ரீலங்கா போன்ற பகுதிகளில் ඉන්දියාව ලංකාව වගේ රටවල් වල கடும் வறட்சி இருக்குன்னு சொல்றாங்க. දරුණු නියගයක් තිබෙනවා කියලා இதுக்கு කියනවා. முன்னாடி அப்படி ஒரு வறட்சி 1876ல தான் இருந்துச்சு. මීට පෙර ඒ වගේ නියගයක් 1876 වෙනි අවුරුද්දේ තමයි තිබුණයි කියලා කියන්නේ. இப்ப அதை விட பெருசா வரப்போகுதுன்னு சொல்றாங்க. දැන් ඊටත් වඩා විශාල බරපතල විදිහට එන්න යනවා ஒரு කියලා කියනවා. நியூக்ளியர் வார், එක පැත්තකින් න්‍යෂ්ටික அதோட கூட යුද්ධයක්, ஒரு மிகப்பெரிய பஞ்சம். ඒකත් එක්කම මහත් සාගතයක්. இது ரெண்டும் ஒன்றா சேருது. මේ දෙකම එකට එකතු වෙනවා. இதோட கூட මේ සමගම UN WHO சொல்றாங்க එක්සත් ජාතික සංවිධානයේ ලෝක සෞඛ්‍ය සංවිධානය කියනවා மிக மோசமான ஒரு வைரஸ் ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. විශාල දරුණු වෛරසයක් ප්‍රකාශ වෙමින් තිබෙනවා. அதாவது கொரோனாவை விட பல மடங்கு பெருசான வைரஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. කොරෝනාට වඩා කීප ගුණයක බලවත් වෛරසයක් පටන් අරගෙන තිබෙනවා කියලා කියනවා. எல்லா நாட்டுக்கும் ரிப்போர்ட் அனுப்பிட்டாங்க, இந்தியா இலங்கை உட்பட. හැම රටකටම වාර්තාවල් ලැබලා තියෙනවා ඉන්දියාව සහ ලංකාවත් ඇතුළත්. இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, මොනවද මේගොල්ලෝ කියන්නේ? WHO director calls for world pandemic treaty to prepare for disease X அப்படின்னு இருக்கு. ලෝක සෞඛ්‍ය සංවිධානයේ පවසනවා ලෝක සෞඛ්‍ය සංවිධානයේ අධ්‍යක්ෂවරයා කියනවා මේක විශාල වසංගතයක්
වසංගතයක් සාගතයක් ලෝකයේ වසා ගන්න යනවා කියන්නේ. இதே மாதிரி தான் 2018ல சொன்னாங்க அவங்க. මේ වගේම තමයි 2018 දී උන් කිව්වේ. 2019ல கொரோனா ஆரம்பிச்சது. 2019 දී කොරෝනා පටන් ගත්තා. 2020ல உச்சநிலை அடைஞ்சிச்சு. 2020 දී ඒක උත්සන්න වෙලා ගියා. இப்போ இத அவங்க சொல்லி இருக்காங்க. දැන් මේ ප්‍රකාශය උන් කරලා இங்க තිබෙනවා. இருக்கு பாருங்க டேட் எப்ப போட்டுருக்கணும் எல்லாம் இங்க இருக்கு பாருங்க. බලන්න දිනේම එතන සඳහන් කරලා තිනවා කවදද මේක ප්‍රකාශ කළේ කියලා. சோ மூணாவது பெரிய விஷயம் ஜாயின் ஆகுது. තුන්වෙනි විශාල දෙයක් එකතු වෙනවා. ஒரு பக்கம் மிகப்பெரிய யுத்தம், එක පැත්තක විශාල යුද්ධයක් න්‍යෂ්ටික. ஒரு பக்கம் பெரிய பஞ்சம் 1200 வருஷத்துல இல்லாத அளவுக்கு பஞ்சம் ஒண்ணு. තවත් පැත්තකින් අවුරුදු 200ක කාලයක් නොතිබුණු සාගතයක් නියගයක්. மூன்றாவது மிகப்பெரிய கொள்ளை நோய் ஒண்ணு வருது. වෙනුව මහත් වසංගතයක් එනවා. இதோட கூட මේත් එක්කම இயற்கை பேரழிவுகள் வருது. ස්වභාවික ආපදාවන් ගොඩාක් සිද්ධ වෙනවා. குறிப்பா பூமி அதிர்ச்சிகள் வருது. භූමිකම්පාවන් එනවා. இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட பிலிப்பைன்ஸ்ல 7.8 ஒண்ணு வந்தது. දැන් දවස් දෙක තුනකට කලින් පිලිපීනේ 7.8ක භූමිකම්පාවක් සිද්ධ වුණා. ஜப்பான்ல சொல்லிருக்காங்க ජපානයේ කියලා තියෙනවා கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சி வரதாக சொல்லியிருக்காங்க. ලක්ෂ 3ක පමණ සෙනගක් බලපෑමකට ලක් වෙන්න පුළුවන් වූ භූමිකම්පාවක් එනවා ප්‍රකාශ කළ இந்த තිබෙනවා. நாளும் அப்படியே மத்திய 24 6வது வசனத்துல இருந்து 8வது வசனம் வரைக்கும் இருக்கும். මේ හතරම මතේ 24 වෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදයේ ඉඳලා 10 වෙනි පදයේ දක්වා තියෙනවා. கரெக்டா இருக்கும். யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் நாளும் அப்படியே அதுல இருக்கும். හරියටම මේ හතර ලියවිලා තියෙනවා. යුද්ධ, සාගත, වසංගත සහ භූමිකම්පාවන්. இதே காரியம் வெளிப்படுத்தல் 6 8லயும் இருக்கும். මේ දේම එළිතරව 6 8 සඳහන් කරනවා. அந்த வசனத்திலயும் அதே மாதிரி 4 விஷயத்தை பத்தி கதை பேசுறாரு. ඒ පදයේදී ඒ වගේම කාරණා හතරක් ගැන දෙවියන් වහන්සේ කතා කරනවා. அந்த காலகட்டத்துக்குரிய மக்களாய் தான் நாம இருக்கிறோம். ඒ කාල සීමාවට අයිති සෙනගක්ව තමයි අපි දැන් ඉන්නේ. நீங்கள் இதுவரைக்கும் பார்த்தது உள்ள நடந்த அடையாளம். ඔබ මෙතෙක් බැලුවේ ඇතුලේ සිද්ධ වෙච්ච ලකුණු. இது வெளியே நடக்கிற அடையாளம். දැන් මේක පිටතින් සිද්ධ වෙන්නා වූ ලකුණු. இந்த அடையாளம் நம்முடைய ஜெனரேஷன்ல தான் நடக்கும். මේ ලකුණු අපේ පරම්පරාවේ තමයි සිද්ධ වෙන්නේ. நடக்கல, நடக்க ஆரம்பிச்சிருச்சு. සිද්ධ වෙනවා නෙමෙයි සිද්ධ වෙන්න පටන් ගත්තා. இந்த எல்லினோ நான் சொன்னேன்ல ஒரு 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 மிகப்பெரியதான பஞ்சம் ஒன்று எல்லினோன்னு சொல்லி வறட்சி. මම කියවනේ මේක විශාල එල්ලිනෝ කියන ඒ නියමේ එනවා. இப்ப ஜூன்ல ஆரம்பிச்சிருக்கு. ජූනි වල පටන් අරගෙන තිබෙනවා. ஜூலைல அடுத்த கட்டத்துக்கு போவோம். ජුලයි වල ඊළඟ මට්ටමට යනවා. ஆகஸ்ட் தான் 90% உச்சத்தை அடையும். අගෝස්තු වලදී 90%ක උච්චම තැනට එනවා. 1.5 வருஷத்துக்கு இருக்கும்னு சொல்றாங்க. අවුරුදු එකහමාරක් මේක පවතිනවා කියලා அதாவது කියනවා. 2028 வரைக்கும் இருக்கும்ங்கறாங்க. ඒ කියන්නේ 2028 දක්වා මේක පවතිනවා කියලා இப்ப කියනවා. ஆரம்பிக்கிற இந்த நடந்துட்டு இருக்கிற யுத்தமும் அடுத்த கட்டத்துக்கு அதே உச்சத்துக்கு நியூக்ளியர் வாராக மாறும். දැන් මේ පටන් අරගෙන කෙරීගෙන යන්නා වූ මේ න්‍යෂ්ටික යුද්ධයක් ඒ කාලය වෙනකොට ඒ වගේම උච්චම තැනකට යනවා. கொரோனாவை விட 20 மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு கொள்ளை நோயும் ஜாயின் ஆக போகுது. කොරෝනා වලට වඩා 20 ගුණයක් බලවත් වසංගතයක් මේකත් එක්ක එකතු වෙන්න යනවා. இதெல்லாம் சேர்ந்து මේ ඔක්කොම එකතු වෙලා பூமியில் உள்ள 1/4 பங்கு ஜனங்கள் செத்து போவாங்கன்னு வெளிப்படுத்தல் 6:8 சொல்லுது. පොළවේ ඉන්න මිනිස්සු ජනගහනයේ 4/1 සම්පූර්ණයෙන් මිය යනවා කියලා එළිදරව් පොතේ සඳහන් කරලා තිබෙනවා. ஆண்டவர் சொன்ன அத்தனை விஷயங்களும் துல்லியமா நடக்குது. දෙවියන් වහන්සේ සඳහන් කරපු හැම දෙයක්ම ප්‍රත්‍යක්ෂව සිද්ධ වෙනවා. இது அதனுடைய முடிவை பத்தி ஆண்டவர் சொல்றார். ඒකෙම උන්වහන්සේ අවසානය ගැන කියනවා. இது உலகத்தில் வெளியே நடக்கிற அடையாளம். திருப்பி சொல்றேன். මේක සභාවෙන් පිට එළිය සිද්ධ වෙන දේ. இந்த அடையாளம் உங்களுக்கு வரும்னு சொல்லல, நீங்க பாப்பீங்க. මේ ලකුණු ඔබට එනවයි කියලා මම කියන්නේ නෑ. ඔබ මේවා දකිනවා. ஆனா உங்களை பாதிக்கிறதும் பாதிக்காததும் உங்க கையில தான் இருக்கு. ඔබට ඒක බලපානවද නැද්ද කියන එක තියෙන්නේ ඔබේ අතේ. எப்படின்னு கேட்டீங்கன்னா, කොහොමද කියලා කියනවා නම් எகிப்து முழுக்க பிள்ளை சங்காரமாகும். මුළු මිස්රයේම කුළුතුල් දරුවෝ මැරෙනවා. முழுக்க வாதை வரும். සම්පූර්ණ වසංගත එනවා. ஆனால் இஸ்ரவேல் இருக்கிற வீட்டுக்குள் மட்டும் வராது. නමුත් ඊශ්‍රායල් මිනිස්සු ඉන්න නිවස තුළට පමණක් ඒවා එන්නේ නෑ. ஆனா அதற்கு அவர்கள் ஒன்று செய்யணும். නමුත් ඒකට එකක් කරන්න ඕන. நாட்டுக்குட்டி ரத்தத்தை பூசணும், ඇටලුවෙක්ගේ ලේ තවරන්න ඕන. பாதரட்சை தொடுக்கணும், பாதரட்சை போடணும், ඔවුන් සාප පාවන් දාගන්න ඕන. கையில குச்சி பிடிக்கணும், අතේ රිටක් තියාගන්න ඕන. அரைக்கச்சை கட்டணும், ඔවුන් ඉනේ ඉඟටිය බැඳගන්න ඕන. ரசப்பான கீரை சாப்பிடணும். තිත්ත පලා කන්න ඕන. இதையெல்லாம் செய்தால் මේ සියල්ල කළොත් அவன் உள்ளே வரமாட்டான். ඔහු ඇතුල් වෙන්නේ නෑ. அதாவது சங்காரம் உள்ள ඒ வராது. කියන්නේ විනාශය ඇතුළට එන්නේ නෑ. இப்ப நம்ம இதெல்லாம் செய்ய வேணாம். දැන් මේවා අපි මොකුත් කරන්න ඕනේ නෑ. ஆனால் உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருக்கணும். නමුත් ඔබේ නිවස තුළ දෙවියන් වහන්සේ ඉන්න ඕන. நீங்க ஜெபிக்கணும். ඔබ යාඥා කරන්න ඕන. நீங்க கர்த்தரோட கூட ඔබ இருக்கணும். දෙවියන් වහන්සේ සමග ඉන්න ඕන. நீங்கள் தேவனோட கூட இருப்பீரானால் இது உங்கள் வீட்டுக்குள் வராது. ඔබ දෙවියන් වහන්සේ සමග ඉන්නවා නම් මේවා ඔබගේ නිවස තුළට එන්නේ නෑ. நான்
நான் என்ன வேணாலும் செய்வேன். මම ඕන දෙයක් කරනවා. சினிமா பார்ப்பேன். මම චිත්‍රපට බලනවා. வீட்டுக்குள்ள உட்கார்ந்து எல்லா தப்பும் செய்வேன். ඒ ඇතුළේ ඉඳලා ඔක්කොම පව් කරනවා. ஆனா எதுவுமே வராது அப்படின்னா கண்டிப்பாக வரும். නමුත් මොකුත් මට වෙන්නේ නැහැ, එන්නේ නැහැ කියලා හිතනවා නම් අනිවාර්යෙන් එනවා. சாரிபாத் வெதர் வீட்ல பஞ்சம் இருந்துச்சு. සාරිපාති ඒ වැඳුරුවගේ නිවසේ සාගතය තිබුණා. எலியா என்னைக்கு உள்ள வந்தாரோ එලියා කවදාද ඒකට ඇතුල් වුනේ? அன்னைக்கு பஞ்சம் போயிருச்சு. එදා සාගතය ගියා. அப்போ சாரிபாத் வீட்டுக்கு பஞ்சம் போகணும்னா எலியா உள்ள இருக்கணும்னு அர்த்தம். එන සාරිපාත් වැඳුරුවගේ නිවසේ තිබිච්ච සාගතය නැති වෙන්න ඕනේ නම් එලියා ඇතුලේ ඉන්න ඕනේ කියන එකයි ඒකේ තේරුම. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிறவராக இருந்தால் இந்த 4 வாதையில ஒரு வாதை கூட உங்க வீட்டுக்குள்ள வராது. ඒ වගේම ඔබගේ නිවස තුල ශුද්ධාත්මෙන් වාසය සැරිසරන තනක් බවට පත් වෙනවා නම් මේ වසංගත හතරෙන් එකක්වත් ඔබේ නිවස ඇතුලේ ஒரு சிலர் என்ன தெரியுமா தோணும்? සමහර අය මොනවද அதெல்லாம் කරන්නේ? கர்த்தர் கிருபை உள்ளவர். ඒ ස්වාමීන් වහන්සේ කරුණාව. அதெல்லாம் விட மாட்டாராங்க. උන්වහන්සේව වෙන්න දෙන්නේ නැහැ. இதெல்லாம் நடக்காது. මේවා වෙන්නේ නැහැ. சும்மா பயமுறுத்துறாங்க. ඒක අපේ බය කරනවා. நான் உங்களை கேட்கிறேன். මම ඔබගෙන් අහන්නේ கர்த்தர் கிருபை உள்ளவர்ல மாற்று கருத்து இல்லை. ස්වාමීන් වහන්සේ කරුණාවන්තයි ඒක වෙන අදහසක් නැහැ. கொரோனா வந்துச்சா இல்லையா? කොරෝනා ආවද නැද්ද? சுனாமி வந்துச்சா இல்லையா? සුනාමියක් ආවද නැද්ද? மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் வருதா இல்லையா? භූමි කම්පාවල් அப்ப එනවද? கர்த்தர் கிருபை இல்லாதவர் அர்த்தமா? එහෙනම් ස්වාමීන් වහන්සේ කරුණාවක් නැහැ அப்ப කියන ஜப்பான்ல கர்த்தர் கிருபை இல்லாதவரா? ජපානයේ දෙවියන් වහන්සේගේ කරුණාව නැද්ද? ஏன்னா பிலிப்பைன்ஸ்ல பூமி அதிர்ச்சி வந்துச்சு அப்ப கர்த்தர் அங்க கிருபை இல்லாதவரா? පිලිපීනයේ භූමි කම්පාවක් ආව දෙවියන් වහන්සේ පිලිපීනයේ කරුණා කරන්නේ නැද්ද? இந்த நடக்கிற சம்பவங்களுக்கு கிருபைக்கு சம்பந்தம் இல்லை. මේ සිද්ධ වෙන සිදුවීම් වලටයි කරුණාවටයි කිසි සම්බන්ධයක් නැහැ. மனுஷன் செய்கிற பாவத்தின் நிமித்தம் இதெல்லாம் நடக்குது. මනුෂ්‍යයන් කරන පාපයන් නිසා මේවා සිද්ධ වෙනවා. இதெல்லாம் நடக்கும்ங்கறதை ஆண்டவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. මේවා සිද්ධ වෙන බව දෙවියන් වහන්සේ පෙරම කියලා ඉවරයි. இதுல இருந்து தப்பிக்கிற வழியையும் கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்காரு. මේකෙන් බේරෙන මාර්ගයකුත් දෙවියන් වහන්සේ කියලා දීලා நீங்க තියෙනවා. என்ன சொல்றீங்கன்னா? ඔබ මොනවද කියන්නේ? ஆண்டவருக்கு ரத்தம் பூச மாட்டோம். පැටළු පැටවාන්ගේ ලේ අපි அரைக்கச்சை තාරන්නේ. கட்ட மாட்டோம். අපි ඉඟටිය බැඳගන්නේ නැහැ. கர்த்தர் கிருபை உள்ளவர். දෙවියන් වහන්සේ කරුණාවන්තයි. அதனால நாங்க சாவ மாட்டோம்னு ඒ சொல்றீங்க. නිසා අපි මැරෙන්නේ නැහැ කියලා ඔබ කියනවා. ஆண்டவர் சொல்றாரு, දෙවියන් වහන්සේ කියනවා நான் சொல்லிய இந்த வார்த்தையின்படி கேட்டு கண்மலை மேல் கட்டப்பட்டவனுக்கு தான் அழிவு வராதுன்னு சொல்றாரு. මම කියන මේ වචන අසා පර්වත මත තමාගේ නිවස ගොඩනගාගත්ත කෙනාට තමයි මේවා සිද්ධ වෙන්නේ නැත්තේ. அது இப்ப சோதம்குள்ள லோத் இருந்துட்டு கர்த்தர் கிருபையோட அழிக்க மாட்டாருன்னா அழிவு வரும். සොදොම ගෝමාරාව ඇතුළේම ලෝත් ඉඳගෙන දෙවියන් වහන්සේ කරුණාවන්තයි විනාශ කරන්නේ නැහැ කියලා කියනවා විනාශ වෙනවා. இப்ப அதே தேவன் தான் உங்களுக்கும் சொல்றாரு. දැන් ඒ දෙවියන් වහන්සේම තමයි ඔබට කියන්නේ. வருகிற நாட்களிலே ඉදිරියට එන්න දින දවස්වල இந்த நாளையும் வீரியமாக உச்சநிலைக்கு வரதை நீங்க பார்ப்பீங்க. මේ කාරණා හතරම උච්ච ස්ථානයට එනවා ඔබ දකිවි. இப்ப நாளை இருக்கே, දැන් මේ හතරම තියෙනවා. வரப்போதுன்னு சொல்லல. මම එන්නවා එන්න එනවා இந்த කියලා நாளைக்கு කියන්නේ. நடுவுல நம்ம இருக்கோம். මේ හතර මැද තමයි අපි ඉන්නේ. ஒரு முனையில யுத்தம் நடந்துட்டே இருக்கு. இப்போ එක කෙළවරක යුද්ධය තාමත් සිද්ධ වෙනවා. ஒரு பக்கம் பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. එක පැත්තක නියගේ සාගතය පටන් ஏதோ ගත්තා. ஒரு இடத்துல பூமி அதிர்ச்சி நடந்துட்டே இருக்கு டெய்லி. ලෝකයේ යම් තැනක දවස්පතා භූමිකම්පාවක් සිද්ධ වෙමින් තිබෙනවා. கொள்ளைகளை வரப்போது அவங்க சொல்லிட்டாங்க. වසංගත එන්න එනවා කියලා සෞඛ්‍ය සංවිධානයක් කියලා ඉවරයි. இதுக்கு நடுவுல இருந்து நம்ம எப்படி பாதுகாக்கப்பட போறோம்? මේක අතරමැද ඉන්න අපි මැද ඉඳගෙන කොහොමද ආරක්ෂා වෙන්නේ? ரொம்ப சிம்பிளான விஷயம். හරිම සරලම දෙයක්. நீங்கள் தேவனோடு கூட இருந்தால் இது எதுவும் உங்களை பாதிக்காது. ඔබ දෙවියන් වහන්සේ සමග ඉන්නවා නම් මේ කිසිවක් ඔබට බලපාන්නේ නැහැ. வாதையின் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. වසංගතයක් ඔබගේ කුඩාරමට ලං වන්නේ නැහැ. නපුරක් ඔබට සිද්ධ වන්නේ නැහැ. பகலில் பறக்கும் அம்பிற்கும், තවාලේ විදින ඊගසටවත්. அதான் மிசைலை பத்தி சொல்றாரு. ඒ කියන්නේ මිසයිල් ගැන කියනවා. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், අන්ධකාරයේ තිබෙන වසංගතයටවත්. அதுதான் ஆண்டவர் வைரஸ் பத்தி பேசுறாரு. ඒ තමයි දෙවියන් වහන්සේ වෛරසය ගැන කතා කරන්නේ. மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும், දහවලේ පාළුව විනාශ කරන වසංගතයට. பூமி அதிர்ச்சிகளை பத்தி சொல்றாரு. භූමිකම්පාවල් ගැන කියනවා. நான் பயப்பட மாட்டேன். මම බය වන්නේ නැහැ. காரணம் கர்த்தரின் வீட்டை பாதுகாப்பு. හේතුව දෙවියන් වහන්සේ මාගේ නිවස ආරක්ෂා ஆனா කරනවා. கர்த்தர் வீட்டுக்குள்ள இருக்கு. නමුත් ස්වාමීන් වහන්සේ නිවස ඇතුලේ ඉන්න ඕන. அவர் உட்கார்ந்து கிரிக்கெட் மேட்ச் பாப்பாரு. උන්වහන්සේ වාඩි වෙලා ක්‍රිකට් මැච් එකක් බලනවා. பையன் உட்கார்ந்து போன்ல வீடியோ கேம்ஸ் விளையாடுவான். තාත්තා වාඩි වෙලා ෆෝන් එකේ වීඩියෝ ගේම් ගන්නවා. நீங்க டிவில உட்கார்ந்து சீரியல் பாப்பீங்க. ඔබ ටීවී එකේ වාඩි වෙලා ටෙලි නාට්‍ය බලනවා. ஆனா வாதை கூடாரத்தை அணுகாதுன்னா எப்படி? නමුත් වසංගතයක් කුඩාරම සම්මේ නැහැ කියලා කියන්නේ කොහොමද? அங்கே கர்த்தருக்கு இடம் இல்ல, ඒතර දෙවියන් වහන්සේට ඉඩ නැහැ. ஜெபத்துக்கு இடம் இல்ல, යාඥාවට ඉඩ வேத නැහැ. வாசிப்புக்கு இடம் இல்ல. බයිබල් කියවීමට ඉඩ නැහැ. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு ஓடிட்டே இருக்கு. ඒ වෙලේ බැලුවත් මොනවාරි එකක් ටීවී එකේ යනවා. ஆனா வாதை கூடாரத்தை அணுகாதுன்னா அணுகும். තවත් වසංගතේ කුඩාරමට එන්නේ නැහැ කියලා කියන්නේ கர்த்தர் නැහැ. சொல்லுகிறபடி கேட்டு செஞ்சா மட்டும் தான் பாதுகாப்பு. දෙවියන් වහන්සේ කියපු විදිහට කරලා හැසිරුණොත් තමයි ආරක්ෂාව. சோ அடுத்த வருகிற காலங்கள் இதெல்லாம் சம்பவிக்கிற காலம். ඊළඟට ඉදිරියට එන්න තිබෙනා වූ දවස් මේ සියල්ල සිද්ධ වෙන්න පුළුවන්. ஒருவேளை நீங்க கேட்டுட்டு விட்டுட்டு போயிடலாம். සමහර විට ඔබ මේක අහලා අතහැරලා දාලා යන්න පුළුවන්. நீங்க மறந்துடலாம். ඔබ අවදේ කරන්නත් පුළුවන්. ஆனால் அடுத்த 2028க்குள் இதெல்லாம் உச்ச நிலைமை அடையும். இது என்னுடைய கணக்கு.
නමුත් දෙවියන් ඊළඟට 2028 වෙනකොට මේ සියලු දේවල් උච්චම තැනට එවි. මේක මගේ නිගමනය. பைபிள் ப்ராபசி இல்ல, බයිබලයේ අනාගතය பைபிள் எல்லாம் நடக்கும்னு இருக்கு. බයිබලයේ මේවා සිද්ධ වෙයි කියලා அது කියනවා. இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. දැනටම පටන් ගත්තා. என்னுடைய கணக்கு මගේ නිගමනය 2028க்குள்ள இதெல்லாம் உச்சத்தை அடைய ஆரம்பிச்சு. 2028 ඇතුළත මේවා උච්ච තැන් වලට එන්න පටන් ගන්නවා. நடக்காமலும் போகலாம். මේක සිද්ධ නොවී යන්නත් පුළුවන්. ஆனா இந்த விஷயம்லாம் நடக்கும். නමුත් මේ කාරණා හතර සිද්ධ වෙයි. டேட் நான் சொன்னது 2028 எதுக்கு சொன்னேன்னா அந்த எல்லினோ வச்சு நான் சொல்றேன். මේ 2028 කියලා මම දිනේ අවුරුද්ද කිව්වේ මොකක්ද දන්නවද? මේ එල්ලිනෝ කියන තත්වය ගැන හිතලා. அதனால ඒ නිසා இதுல இருந்து உங்களை பாதுகாப்பதற்காக தான் இந்த கூட்டத்தை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். මේවායින් ඔබව ආරක්ෂා කරන්න තමයි මේ වගේ රැස්වීම් දෙවියන් වහන්සේ நிறைய පවත්වන්නේ. பேர் நினைச்சுக்கிறாங்க, ගොඩක් අය මොනවද ஏன் හිතාගෙන ඉන්නේ? இதெல்லாம் சொல்லி பயப்படுத்துறாரு? ඇයි මේවා කියලා අපි බය කරන්නේ? இது பேர் பயமுறுத்துறது இல்ல, මේකේ අදහස බය කිරීම නෙමෙයි. வரப்போகிற காரியங்களை முன்னறிவித்து உங்களை காப்பாற்றுவது. ඒ සිද්ධ වෙන්නේ යන දේවල් පෙර දැනුම් දීමක් දීලා ඔබව ආරක්ෂා කිරීමක්. இப்ப புயல் அடிக்கும் போது கவர்மெண்ட் சொல்றாங்க, දැන් සුළු මොනාටවත් එනකොට රජය කියනවා. சுனாமி வரப்போது அலர்ட் பண்றாங்க. සුනාමියක් එන්න යනවා කියලා රජය නිවේදනය කරනවා. இதுக்கு பேரு பயமுறுத்துறது தான் காப்பாத்துறது தான். මේකේ අදහස බය කරන එකද නැත්නම් ආරක්ෂා කරන அதே එකද? தான் தேவனும் செய்றார் பைபிள். ඒකම තමයි ප්‍රේමවන්තයගේ දෙවියන් இது වහන්සේ வருகிற පැහැදිලි காலம் කරන්නේ. வந்துட்டதுனால මේ විනාශයේ කාලය පැමිණ තිබෙන නිසා அது உங்களை பாதிக்காமல் இருப்பதற்காக கர்த்தர் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா சொல்றாரு. ඒවා ඔබට බල නොපාන පිණිස දෙවියන් වහන්සේ පෙර දැනුම් දීමක් කරනවා. சோ இவைகளுக்கு நடுவுல මේවාට අතරමැද உங்களையும் உங்க குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு கர்த்தர் வழி சொல்லியிருக்கிறார். ඔබවත් ඔබගේ පවුලත් ආරක්ෂා කරන්න දෙවියන් වහන්සේ මඟ කියනවා. ஒவ்வொரு நாளும் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. දවස ගානේ ඔබව යටහත් இனி இதை කරලා தடுத்து நிறுத்துகிற அதிகாரம் நம்ம யாருக்கிட்டயுமே இல்லை. ඊට පස්සේ මේවා නතර කරන්න බලයක් කාටවත් නැහැ. உலகம் மிகப்பெரிய பேரழிவை நோக்கி நடக்க ஆரம்பிச்சு. ලෝකය මහා විනාශය කරා ගමන් කරන්න පටන් අරගෙන තිබෙනවා. ஷெல்னு ஒரு பெட்ரோல் பங்க் உங்களுக்கு தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ෂෙල් කියලා පෙට්‍රෝල් සමාගමක් තිබෙනවා බාහිර. உலகத்திலே மிகப்பெரியதான நிறுவனம் அது. ලෝකයේ තිබෙන විශාලම ආයතනයක් ඒක. அதாவது அவங்க தான் உலகத்துல பல நாடுகள்ல வந்து பெட்ரோல் டிக் பண்ணி எடுக்கிறவங்க. ඒගොල්ලෝ තමයි ලෝකයේ විශාල විවිධ රටවල් වලට පෙට්‍රෝල් ඒගොල්ලෝ තමයි ඒගොල්ලෝ තමයි බලතල තියෙන්නේ. அதோட CEO அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. ඒකේ ප්‍රධාන විධායක නිලධාරිවරයා announcement එකක් කියලා තියෙනවා. இன்னைக்கு இந்த வார் நின்னாலும் අද මේ යුද්ධය නතර වුණා. இதோடைய பாதிப்பு அடுத்த 2 வருஷத்துக்கு இருக்கும்னு சொல்றாங்க. දැන් සිද්ධ වෙච්ච දේවල් වල බලපෑම ඉදිරි අවුරුදු දෙකකට එක බලපානවා. சோ அடுத்த 2 வருஷம் 2028 வரைக்கும் நாம மிகப்பெரிய விஷயங்களை பார்க்க போறோம். ඒ කියන්නේ ඊළඟ අවුරුදු දෙක 2028 දක්වා අපි ලොකු දේවල් වලට මුහුණ දෙන්න. இதுக்குள்ளே வருகை வருமானால் මේ අතරතුර උන්වහන්සේගේ පැමිණීම සිද්ධ වෙනවා නම් அந்த வருகையில நீங்க நானும் போயிடணும். ඒ පැමිණීමේම ඔබයි මමයි යන්න ඕන උන්වහන්සේ. ஏன்னா இதெல்லாம் வருகைக்கான அடையாளம் தான். මොකද මේක උන්වහන්සේගේ ඊමට අදාළ ලකුණු. அதுக்கு நீங்க ஆயத்தப்படணும். ඒකට ඔබ සූදානම් වෙන්න ඕන. இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படணும். යේසුස් වහන්සේගේ ලේවෙන් සෝදරු ලබන්න. தண்ணீர்ல மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கணும். ඥානගේ පුත්‍රයාගේ ශුද්ධාත්ම නාමයෙන් වතුරේ ගිල්වීමේ බෞතිස්මය ඔබ ලබලා பரிசுத்த තියෙනවා. அபிஷேகத்தை பெற்றிருக்கணும். ශුද්ධාත්මන් වහන්සේගේ ආලේපය ලබලා තියෙන්න ඕන. தேவனுக்கு உண்மையா இருக்கணும். දෙවියන් වහන්සේට අවංකව ඉන්න ඕන. கூடுமான வரைக்கும் சுவிசேஷம் சொல்லணும். හැකි පමණ සුභාරංචිය කියන්න ඕන. இதெல்லாம் வருகையில போறதுக்கான பேசிக் காரியம். මේ ඔක්කොම උන්වහන්සේගේ ඊමේදී යන්න පුළුවන් වෙන පිටස ප්‍රාථමික සුදුසුකම්. ஒருவேளை வருகை தாமதிக்கும்னா සමහර විට ඊම ප්‍රමාද වෙනවා නම් இதுக்கு நடுவுல මේ අතරතුර உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்ற போகிறார். ඔබවයි ඔබගේ පවුලයි දෙවියන් වහන්සේ ආරක්ෂා කරන්න. அதுக்கு நீங்க ஆயத்தப்படணும். ඒකට ඔබ සූදානම් වෙන්න ඕන. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். දවස ගානේ දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ බලා සිටින්න. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, එහෙම මොකුත් වෙන්නේ அதெல்லாம் නැහැ. நடக்காது ඒවා වෙන්නේ නැහැ. அப்படி நீங்க சொல்லுவீங்கன்னா ඒව ඔබ කියනවා නම් உங்கள் ரத்த பழிக்கு நான் நீங்களாகிறேன். ඔබගේ ලේවල පලියට මම බේරිලා. உங்களுக்கு சொல்ல வேண்டிய சத்தியம் சொல்லப்பட்டாகி விட்டு ඔබට කියා දිය යුතු සත්‍යතාවය කියලා දීලා ඉවරයි. இனி ஆயத்தப்படுவதும் ஆயத்தப்படாமல் போவதும் இனி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கு. මින්පසු සූදානම් වීමත් සූදානම් නොවීමත් ඔබගේ අතේ තමයි තියෙන්නේ. இனி காலம் செல்லாது. තවත් කාලය ප්‍රමාද கர்த்தருக்கு වෙන්නේ. சித்தமானால் දෙවියන් වහන්සේට කැමති නම් அந்த வருகையை சந்திக்கிற கடைசி ஜெனரேஷன் நாமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. උන්වහන්සේගේ පැමිණීමට මුහුණ දෙන අවසාන පරම්පරාව අපි වෙන්න ගොඩාක් අවස්ථාවක් තියෙනවා. நாம் ஜெபிக்க போகிறோம். යාඥා කරන්න. எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்தில்? නැගිටපු දෙවියන් වහන්සේගේ ஒரு අභිමුඛය 5 நிமிஷம் மட்டும் විනාඩි 5ක් විතර கண்களை மூடுவோம். ඇස්වසා ගන්න. எல்லாம் கண்களை மூடுவோம். හැමෝම ඇස්වසා ගන්න. 5 நிமிஷத்துல அண்ணன்கிட்ட கொடுத்துருவேன். විනාඩි 5කින් මම දෙවියන් වහන්සේගේ දාසයට வாசப்படி வரைக்கும் எல்லாம் வந்து நிக்குது.
තොරකඩ දක්වා හැමෝම ඇවිල්ලා ඉන්නවා. நான் இதை ஏதோ செய்திக்காக சொல்லல. මම මේ නිකන් අනවිඩයක් නිසා ஒவ்வொரு කියනවා. நாளும் இந்த காரியங்களை கர்த்தர் காட்டுகிற விதத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். දෙවියන් වහන්සේ දවස ගානේ මේ දේවල් පෙන්නන විදිහ තියලයි මම මේක ඔබට කියන්නේ. மிக மோசமான காலத்தை நோக்கி நாம் போகிறோம். තාමත් දරුණු කාලයකට තමයි අපි මේ ගමන් කරන්නේ. ஆனால் அதில் மட்டும் தேவன் நமக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். නමුත් ඒ වෙනතුරු දෙවියන් වහන්සේ අපිට සහතිකයක් දෙනවා. கண்மலையில் வெடிப்பில் இருக்கிற புறாவாய் உங்களை வைத்து கர்த்தர் பாதுகாக்க போகிறார். කඳු මුදුනේ පර්වත පැලීම අතර ඉන්න ஒரு பேழையை பேழையை වගේ බොද වෙනස. ஒரு பேழைக்குள் வைத்து கர்த்தர் உங்களை பாதுகாக்க போகிறார். නැවක් ඇතුලේ තියෙන දෙවියන් වහන්සේ ඔබ ආරක්ෂා කරනවා. வனாந்தரத்திலே உங்களை வைத்து உங்களை போஷித்து பத்திரமாய் பாதுகாக்க போகிறார். කාන්තාරයක් තුළ ඔබව තබලා ඔබව පෝෂණය කරන උන්වහන්සේ ඔබව ආරක්ෂා கர்த்தர் කරනවා. உங்களை பாதுகாப்பது அதிக நிச்சயம். ස්වාමීන් වහන්සේ ඔබව ආරක්ෂා කරන එක ස්ථිරයි. ஆனால் நீங்கள் கர்த்தர் சொல்லுகிறபடி இருக்கணும். නමුත් දෙවියන් වහන්සේ කියන நான் විදිහට எப்படி வேணாலும் இருப்பேன். මම මට ඕන විදිහට ඉන්නවා. செய்யற பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். කරන පාපේ මම කරගෙනම ඉන්නවා. நிர்விசாரமா இருப்பேன். මම ඒක ගණන් ගන්න නැතුව ඉන්නවා. கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேன். දෙවියන් වහන්සේගේ හඬට මම කීකරු වෙන්නේ නැහැ. அப்படி நீங்க சொன்னா එහෙම ඔබ කියනවා නම් இதுக்கு மேல ஆண்டவர் உங்களை ஒண்ணு செய்யணும். මේක වඩා දෙවියන් වහන්සේට ඔබට ஆண்டவர் சொல்லிட்டாரு. දෙවියන් වහන්සේ කිව්වා உங்க வீட்டுக்கு வந்து உங்க தேவனுடைய வீட்டுக்குள்ள வச்சு சர்ச்சில் வச்சு உனக்கு சொல்லிட்டாரு. ඔබේ නිවසටම ඇවිල්ලා ඔබේ සභාව තුළටම ඇවිල්ලා දෙවියන් වහන්සේ ඔබට මේක කිව්වා. ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. එකම තෝරා ගැනීමයි තියෙන්නේ. தேவன் நோக்கி பார்த்து දෙවියන් වහන්සේ வேற දෙස வழியே நமக்கு இல்லை. වෙන කිසිම මාර්ගයක් අපිට மற்ற எல்லா வழியும் அழிவுக்கு நேராக இருக்கு. අනිත් හැම මාර්ගයක්ම විනාශයට. அந்த ஒரு வழிதான் ஜீவனுக்கு நேராக இருக்கு. ඒ එක මාර්ගයයි ජීවනයට ඉදිරියේ நாம் තියෙන්නේ. ஜெபிக்க போகிறோம். අපි යාත්‍රා කරනවා. இந்த வார்த்தைகள் எனக்குள்ள வந்திருக்கு. මේ වචන මා තුළට පැමිණ තිබෙනවා. கர்த்தர் எனக்குள்ள நீங்க ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ මා තුළ අද යමක් කරලා තියෙනවා. இனி ஒவ்வொரு நாளும் நான் ஆயத்தப்பட போகிறேன். ඊට පස්සේ දවස ගානේ මම සූදානම් වෙනවා. இனி உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல. ඊට පස්සේ ලෝකය මට සුදුසු නැහැ. இதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த வார்த்தையை சொல்றேன். හද මුළු හද පතුලෙන් මේ වචනේ කියන්න ඕන. உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல. ලෝකය මට සුදුසු තැනක් නෙමෙයි. நான் வாழ்வது ஒரு வாடகை வீடு மாதிரி. මම ජීවත් වෙන්නේ తాවකාලික කුලී இது නිවසක ஒரு වගේ. டெம்பரவரி பிளேஸ். මේක తాවකාලික කූඩාරමක්. என்னுடைய ஆசீர்வாதம் இனி வருகிறதா இருக்கு. මගේ ආශිර්වාදය මීට පසු තමයි එන්නේ යන්නේ. என் நித்திய வீடு வருகிறது. මගේ සදාකාල නිවස என் පැමිණෙනවා. நிரந்தர சந்தோஷம் මගේ வருகிறது. සදාකාල ප්‍රීතිය ඉදිරියට நான் පැමිණෙනවා. அவரோடு கூட போய் வாசம் මම பண்ணுவேன். උන්වහන්සේ සමග කියලා වාසය කරනවා. இவை பொழுதிலே நான் மறுரூபமாவேன். ඕ SBS ගහන සෙනගෙන් මම වෙනස් වෙනවා. அந்த நிச்சயம் உங்களுக்கு வருமானால், ඒ සාතිකයක් ඔබට එනවා නම්, அந்த தரிசனம் உங்களுக்கு வருமானால், ඒ දර්ශනය ඔබට එනවා නම්, தேவனுக்கு நேராக உங்கள் கரங்களை உயர்த்தி දෙවියන් වහන්සේට කෙනෙක් ඔබගේ දවසේ ஆண்டவரே நீர் வரும் பொழுது ස්වාමිනිය වෙන විට நான் அந்த கூட்டத்தில் இருக்கணுமே ஆண்டவரே. මම ඒ කණ්ඩායමේ ඉන්න ඕන ස්වාමිනේ. மறுரூபமாகிற கூட்டத்தில் நான் இருக்கணுமே ஆண்டவரே. අන්වසක් වෙන කණ්ඩායමේ මම ඉන්න ඕන ස්වාමිනේ. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். අපි අපිව කැප කරලා යන්න. நல்ல தகப்பனே, යහපත් පියාණනි, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, සර්වබලධාරී අපේ දෙවියන් වහන්සේ. ஜனங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு මේ கொடுக்கிறோம். සෙනග ඔබගේ දයාවට බාර කරනවා ස්වාමී. நீர் இந்த ஜனங்களை முன்குறித்தபடி ඔබ මේ සෙනගට පෙර නියම කළා. இவர்கள் மேல் உங்கள் தீர்மானம் இருந்தபடி මේ අය මත ඔබගේ තීරණය තිබුණ නිසා இவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய சத்தியம் அறிவிக்கப்பட்டாகிறது. මේ අයට දැනුම් දිය යුතු සත්‍යතාවය දැනුම් දීලා ඉවරයි. சத்தியம் இவர்களை விடுதலையாக்கட்டும். මේ සත්‍යතාවය උන් නිදහස් කරනසේ ஒவ்வொரு நாளும் உங்க முன்பாக நிக்கட்டும். දවස ගානේ ඔබ ඉදිරියේ හිට ගන්න ඕන ස්වාමී. எல்லாவற்றையும் உதறி தள்ளி விட்டு සියල්ල ගසලා දමලා உமையே நோக்கி பார்க்க கிருபை. ඔබ දිහාම බලාගෙන ඉන්න කරුණාව. வார்த்தைகள் அவர்களுக்குள்ளே 100க்கு 100 கிரியை செய்யட்டும். වචන උන් තුල 100% ක්‍රියාත්මක இவை වෙනවා. உலகமோ உலகத்துக்குண்டானவைகளோ அவளை இழுக்காதபடி பாதுகாக்க. ඊට පස්සේ ලෝකයේවත් ලෝකයේ අයිති දේවත් ඕනව අදින්නතුව බලාගෙන அத்தனை பேரும் குடும்பமா எடுத்துக்கொள்ளப்படுகிறது. මෙතන ඉන්න හැම කෙනාම පෞල් පිටින් ඔසවාගෙන ලබනසේකවා. சபையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. සභාවේ ඉන්න හැමෝම ඔසවාගෙන ලබනසේකවා. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ඔබගේ මහිමාඩු දෑතට අප වේදනා කරනවා. திரும்பி போகும்போது சுகபத்திரமாய் வீடு போய் சேர்க்கிறோம். නැවත හැරී යන විට ප්‍රවේශමෙන් සුවයෙන් ගමන් කරන්න எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. අපගේ ස්වාමී යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් යාඥා කරලා බාර කරනවා. යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. ஆமென். ආමේන්. God bless you. දෙවියන් ආශිර්වාද කරනවා. யாவரும் அமர்ந்து கொள்வோம். මොබයිල් වෙන இன்னும் சில நிமிஷங்களிலே இந்த கூடுகையை நாங்கள் நிறைவு செய்வோம். තව විනාඩි කිහිපයකින් මේ රැස්වීම අපි අවසන් කරනවා. 2 காரியங்கள் நாங்கள் செய்ய போகிறோம். කාරණා දෙකක් අපි කරන්න යනවා. ஒன்று